this computer. Hare Krishna. எல்லாருக்கும் வரவேற்கிறேன். L2ல இப்போ சாப்டர் 3 ஓட இறுதி பாகம். செகண்ட் ஹாஃப் நம்ம விட்டு போயிடுது இல்லையா? நேற்று பாதி தானே பார்த்தோம். போய் நீங்க வந்து இன்னைக்கு அதோட செகண்ட் ஹாஃப் பார்க்க போறோம். எல்லாம் அரைச்ச மாதிரி தான் இருக்கும். எல்லா ஸ்லோகம் அந்த மாதிரி தான். எல்லாம் ஒரு கண்டினியூஸா பார்த்தா ஒண்ணுல இருந்து ஒரு 4-5 ஸ்லோகம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா எக்ஸ்பிளைன் பண்ணதானே வேணும் இல்லையா? நம்ம இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு. அதனால பர்பட்ல நீங்க நல்லா படிச்சுடுவோம். பர்பட்ல ரொம்ப ஈஸியா இருக்கும் படிக்கிறதுக்கு. எங்கிட்ட கூட புக்கு நான் வச்சிருக்கேன் இங்க ரெடியா. இன்கேஸ் யாருக்கோ படிக்க முடியலன்னு நான் இந்த புக்கை வச்சே படிக்கலான்னு. நான் இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி, மராட்டி, மலையாளம் எல்லா புக்கும் வாங்கிட்டேன். போன தாமோதர மாசத்துல இதை முடிச்சு விடுறோம், அப்புறம் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து இஸ்கான் மங்களூருக்கு வந்திருக்கோம். எல்லாரும் ஒரே வாட்டி ஹரே கிருஷ்ணா மாத்திரம் மியூட்ல சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. நல்லா நம்ம படிக்கிறோமோ, நல்லா புரிஞ்சுண்டு அது போல நம்ம வந்து வாழ்க்கையிலேயே அதை நடைமுறையில கொண்டு வந்து லெட் அஸ் இம்ப்ரூவ் ourselves. சீக்கிரம் பகவானோட இதுல கிருபையில அவரோட ஒரு உலகத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கலாம். ஓகே, திரும்பி இங்க போறது, திரும்பி இதெல்லாம் அது எந்த ஃபார்ம்ல போறப்போன்னு தெரியாது. அடுத்த ஜென்மா ஹியூமன் ஃபார்மா இருந்தாலும் என்ன ரொம்ப சுகமாலாம் இருக்குமா? இல்லவே இல்லையா? எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு இல்லையா? அதனால இதுல இருந்து விடுவித்து நம்ம எப்படியும் பகவான் அங்க என்ன வந்திருக்கோம், அங்க சீக்கிரம் நம்மளை கூட்டின்னு போப்பா, அங்க சௌக்கியமா இருக்கலாம். நம்ம அந்த மாதிரி வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம இந்த செஷன் ஆரம்பிக்கிறோம். அப்புறம் என்ன சொல்லியிருந்தேன்னா, போன தாமோதர மாசத்துல இந்த மாதிரி தாமோதர மாசம் வந்தது இல்லையா? போன மாசம் வந்து கார்த்திகை பகவத்கீதாலாம் வந்து கொஞ்சம் கம்மி இதுல கொடுத்துட்டு இருந்தாங்க. 5 புக்கு வாங்கலாம், இல்லாட்ட 10 புக்கு வாங்கலாம் அப்படின்னு. அப்போ ஐ வாஸ் L3 படின்னு இருந்தேன். L3 லீடரா இருந்தேன் நான். அப்போ ஐ ஹேட் டு மோட்டிவேட். நான் இல்லாட்டி வாங்குற எண்ணம் தான் நெய்பர்ஸ்க்கு எல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு. ஆனா பிரபுபதா எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃப்ரீயா யாருக்கும் கொடுக்காதீங்க. எது ஃப்ரீயா கொடுத்தாலும் வேலை கிடையாது. நம்ம என்னண்டி பிரபுஜி சொல்லியிருக்காரு. அதனால ஃப்ரீயா எல்லாம் கொடுக்க வேண்டாம், பணம் நீங்க காசு வாங்குங்க. சும்மா சொன்னாலே வரமாட்டேங்கிறாங்க. இப்ப நம்ம கிளாஸ்லயே பார்த்தோம்னா, நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்தோம்னா எவ்வளவு பேர் இருக்கா. அப்புறம் ஃபர்ஸ்ட் டே நான் வந்து எல்லாருக்கும் கேட்டேன், டைமிங்ல உங்களுக்கு சௌரியமா இருக்கா, டேட் சௌரியமா இருக்கா, டே சௌரியம் எல்லாம் கேட்டுட்டு தான் நம்ம திரும்பி இப்ப எல்லாம் ஒரு மாதிரி இப்ப எல்லாரும் வரணும்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இவ்வளவு எல்லாம் வந்து we are not paid இல்லையா? இப்ப நீங்களும் நாளைக்கு வந்து சர்வீஸ்ல இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், ஐயோ நம்ம வந்து இவ்வளவு ஃப்ரீயா என்னண்டி பிரபுஜி சொல்லி கொடுக்குறாரு, அப்ப நம்மளும் ஏதாவது சேவை பண்ணணும், அந்த ஒரு மனப்பான்மை வந்துடும் இல்லையா நமக்கும். See, what we get from society we have to give that. எப்பவுமே அந்த மாதிரி தான் இருக்கணும் இல்லையா? அப்ப நம்ம அதுக்கு என்ன சேவைக்கு என்ன அதுக்கு என்ன சேவை பண்ணலாமே, நம்ம என்ன தெரிஞ்சதெல்லாம் ஏதோ நமக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுக்கலாம், அவ்வளவுதான். நாட் தட் வி ஆர் குவாலிஃபைடு டீச்சர், பிஎட் ட்ரைனிங்லாம் ஒன்றும் கிடையாது. உங்க மாதிரி தான் நானும் ஒன்லி ஃபியூ மந்த்ஸ் முன்னாடி ஜாயின் பண்ணியிருக்கேன். நவ் ஐ மீன் 5th லெவல், நீங்க இப்போ 2nd லெவலுக்கு வந்திருக்கீங்க, அவ்வளவுதான். நாங்க ஆனா அப்போ அந்த காலத்துல எல்லாம் ஃபர்ஸ்ட் லெவலே என்ன, அப்பெல்லாம் 2nd லெவல் கிடையாது. அதையே பண்ணிட்டு இருக்கோம். தர்ணேஸ்வரி மாதாஜி தான் டீச்சர், அவங்களோட கேட்டுட்டே இருப்பேன். 7 மணி கிளாஸ் கேட்டுட்டே இருப்பேன். அப்புறம் லெவல் 2 வந்து உடனே யாரெல்லாம் இவ்வளவு ஜப்பா பண்றீங்க, எல்லாரும் லெவல் 2 போங்க சொன்னா கிடுகிடுன்னு எல்லாரும் லெவல் 2 போயிட்டோம். அப்புறம் ஒரு இதாச்சு லெவல் 2 முடிஞ்சோடனே லெவல் 3 ஆரம்பிக்கிறோம். யாரெல்லாம் வரீங்க எல்லாரும் இந்த ஆட்டு மந்த வரப்புல எல்லாரும் அப்படி சேர்ந்து இப்ப லெவல் 5 வந்திருக்கோம் நாங்க. ஆனா 16 ரவுண்ட் பண்ணோம். அன்னைக்கே ஒரு நாளைக்கு 108 ரவுண்டே பண்ணிருந்தேன். ஏன்னா வேற கிளாஸ் கிடையாது, வேற என்ன மாதிரி சொல்லி கொடுக்குற கிளாஸும் கிடையாது, படிக்கிற கிளாஸும் கிடையாது. ஒரே கிளாஸ் தான் 18 டேஸோட தர்ணேஸ்வரி மாதாஜியோட இந்த கிளாஸ் தான். அப்ப அதை வந்து படிச்சுன்னு இருக்கும்போது எனக்கு ஜப்பா ரொம்ப பிடிக்கும். விடுவிடுன்னு கண்ண மூடியும் ஜப்பா பண்ணிட்டே இருப்பேன். ஆனா நம்ம என்ன பண்ணுவேன், 30 பண்ணுவேன். 30 ஃபர்ஸ்ட் 10 ஆரம்பிச்சேன். 10 வந்து இது டிஃபன் சாப்பிடறதுக்கு முன்னாடி, 10 லஞ்சுக்கு முன்னாடி, 10 டின்னருக்கு முன்னாடி, ஏன்னா சந்தி நேரம். அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஈஸியா வந்து 1 hour எடுத்துட்டு இருந்தது. 10 பண்ணும்போது ஒரு 1 hour, எக்ஸாக்டா 1 hour எடுக்கும். எப்படி நம்ம வந்து மாதாஜியோட கிளாஸும் கேட்கணும். அப்ப திரும்பி அது கேட்கும் போது மாதாஜி என்ன சொல்றாங்கன்னு கேட்கவே வேண்டாம். ஆனா ஜப்பா மாத்திரம் நல்லா போயிட்டு இருக்கும். ஆனா குவிஸ் எழுதுவேன், சர்டிபிகேட் எல்லாம் புடிச்சு வச்சு நமக்கு. அப்புறம் லெவல் 2 லெவல் 3 அப்படின்னு அதுதான் பண்ணிருக்கோமே தவிர இந்த சேவை மனப்பான்மையோட தான் நம்ம இதெல்லாம் பண்றோம். எங்களுக்குன்னு ஸ்பெஷல் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்தது கிடையாது. தமிழ் வராது. இப்ப அவங்க தர்ணேஸ்வரி மாதாஜி தெலுங்குக்காரங்க தான், ஆனா அவங்க வந்து தமிழ்ல படிச்சிருக்காங்க, தமிழ்ல வந்து ப்ரொஃபஸர் எல்லாம் இருந்திருக்கா, சொல்லி கொடுத்துருக்கா. ஷி வாஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டு, நல்ல இது என்னது, ஷி வாஸ் லெக்சரர். அப்ப அந்த சொல்லி கொடுக்குற திறனும் இருக்கும். நான் அக்கௌண்ட்ஸ் வேலை தான் பண்ணிருக்கேன். நானும் வேலைக்கு போயிருக்கேன், அக்கௌண்டன்டா இருந்திருக்கேன். பேச்சே கிடையாது, யாசி பேசவே வேண்டாமே. பேக் ஆஃபீஸ்ல எழுதணும், கணக்கு பார்க்கணும், ஆடிட்டருக்கு கொடுக்கணும், இந்த வேலை தான் நான் லைஃப் லாங் பண்ணிருக்கேன். இப்போ இந்த பேச்சு அதனால நிறைய பேசினாலே எனக்கு தொண்டையெல்லாம் கமர ஆரம்பிக்கும், தொண்டையெல்லாம் கட்டிட்டு. போன வருஷம்லாம் இந்த செப்டம்பர் அக்டோபர்ல தொண்டை ரொம்பவே கட்டி போயிடுது. குழந்தைகளுக்கு கிளாஸ் எடுத்திருந்தேன். இப்போ அதே எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. சோ என்னன்னா, பேசிக்கலி ஐம் நாட் அ டீச்சர். இருந்தாலும் நான் முயற்சியில், அதனால தான் உங்ககிட்ட கிளாஸ் முடிஞ்சுட்டு கேட்கிறேன், எல்லாருக்கும் புரியறதா. ஏன்னா ஐ எம் வெரி ஹம்பிள். புரியலன்னா திரும்பி நான் ஐ வில் இம்ப்ரூவ் மை செல்ஃப் இல்லையா? அதனாலதான் உங்ககிட்ட அந்த மாதிரி எல்லாம் கேட்டுக்கிறேன்.
சோ இதனால யாரும் வந்து ஜட்ஜ் பண்ணாதீங்க. அவங்க நல்லா சொல்லி கொடுக்குறாங்க, இவங்களுக்கு தெரியலையே, இவங்க இந்த தமிழ் பேசுறாங்களே, இவங்களுக்கு நாலேஜ் அப்படி பார்த்தா கம்மி தான். இப்ப நீங்க படிக்கிற இப்ப உங்களுக்கு வந்து ஒரு இது கொடுத்துட்டாங்கன்னா, ஓ அதுக்கே நான் சேவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பண்ண ஆரம்பிக்கும். முதல்ல அந்த ஒரு டென்ஷன் இருக்கும், பண்றோமா இல்லையா கரெக்டா கான்செப்ட். ஆனா அதை வந்து நம்ம வேர்ட்ஸ்ல சொல்லும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா வரும் இல்லையா? சோ அந்த லெவல்ல தான் நான் இருக்கேன். அட்லீஸ்ட் நிறைய பேர் அந்த பின்னாடி சேர்ந்தவங்க தான். அதனால ஜஸ்ட் பொறுத்து உங்களுக்கு தெரியாதது இமிடியேட்டா கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன். அதனால அட்ஜஸ்ட் பண்ணா நான் சொல்லுறேன். ஏதாவது தப்பு இருக்கும், நான் டிரான்ஸ்லேஷன் நான் பண்றேன். பிகாஸ் ஐ எம் கம்ஃபர்டபுள் தட் வே. இதே கிளாஸ் நீங்க வேற ஏதாவது பார்த்தோம்னா அவ பண்ண மாட்டேன். ஏன்னா அவளுக்கு அந்த டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கே தெரியாது. ஸோ தே வில் கோ ஆஸ் இட் இஸ். எப்படி இருக்கோ அப்படி போவா. எனக்கு வந்து ஐ எம் கம்ஃபர்டபுள். நீங்க எல்லாம் ரீட் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. எல்லாரும் ரீட் பண்ணணும், எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அப்போ உங்களுக்கு அது இம்ப்ரூவ் ஆகும் இல்லையா? அப்படி ஒரு எண்ணம். இப்ப வந்து லெவல் 2 இன்னைக்கு வந்து நீங்க ஏகாதசி யாரெல்லாம் பார்த்து ஏகாதசி இது சாண்டிங் பகவத்கீதா சாண்டிங் எல்லாம் பார்த்தேன். கீதா மாதாஜி இருந்தாங்க, நான் பார்த்தேன். கீதா மாதாஜி வந்து இன்னைக்கு படிச்சீங்க இல்லையா மாதாஜி? கீதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கீதா மாதாஜி. ஆடியோ ப்ராப்ளம். சொல்லுங்க மாதாஜி. இல்லையா சாண்டிங்ல இருந்தா இல்லையா பகவத்கீதா ரெசிடேஷன்? மார்னிங் தான் 10 மணியோட 4 இருந்து 8 மணி வரைக்கும் மாதாஜி. என்ன மாதாஜி? இருங்க மாதாஜி, ஒண்ணுமே புரியல நீங்க கேக்குறது. ஒண்ணு தெரிய மாட்டேங்குது. வாட்டெவர் என்ன சொல்றேன்னா, நீங்க அதெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதான் நினைச்சேன். இப்போ இந்த 4:30 மணிக்கு இதை ஆரம்பிச்சிருக்கோம் பசங்களோட. இன்னைக்கு நம்ம கிளாஸ் இருக்கனால உங்களுக்கு யாருக்கும் போக முடியல. நோ ப்ராப்ளம். திரும்பி இருக்கு 7 மணிக்கு இருக்கு. நம்ம கிளாஸ் முடிச்சுட்டு யாருக்கு நேரம் இருக்கு எல்லாம் அப்புறம் மாதாஜி நீங்க கேட்டது நான் கேட்டேன். நீங்க இருந்தீங்க இல்லையா காத்தால இந்த இதுல பகவத்கீதா ரெசிடேஷன்ல இருந்த இல்லையா கேட்டேன். மாதாஜி கேட்க மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு என்ன ஆடியோ ப்ராப்ளம் இருக்கு மாதாஜி? ஆடியோ பண்ணிடுங்க. இதெல்லாம் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணணும். அப்ப பார்ட்டிசிபேட் பண்ணும்போது என்னன்னா தெரிய வரும், இவ்வளவு எப்படி படிக்கிறா. ஒன்னும் யாருக்கும் ஸ்பெஷல் ட்ரைனிங் எல்லாம் கிடையாது. எல்லாரும் இந்த மாதிரி கிளாஸ் பண்றாதான். குழந்தை எல்லாம் இப்ப படிச்சுட்டு இருப்பா. அவ்வளவு நல்லா ஸ்பஷ்டமா சொல்லுவா. எல்லாம் இந்த கிளாஸ் சேர்ந்து படிச்சுதான் எல்லாருக்கும் வருது. ஓகே. சோ யாரும் முதல்லயே படிச்சுட்டு வந்திருக்காங்க அதனால அவளுக்கு வருது அந்த மாதிரி கிடையாது. என்னோட லாஸ்ட் பேட்ச் L2 பேட்ச்லயே அவங்க வந்து எக்ஸ்ட்ராவா சில பேர் உட்கார்ந்துட்டு இருப்பா. யார் வரலையோ இப்போ 5th சாப்டர் யாருக்கு அலாட் பண்ணிக்கோ அவங்க வரலன்னா இந்த L2 எனக்கு முன்னாடி படிச்சாங்களே அவங்க கூப்பிடுறாங்க. மல்லிகா மாதாஜி வாங்க சொல்லுங்க அப்படின்னா அவங்க கடகடான்னு ப்ரிப்பேர்டவே இல்லை. பட் தேர் தேர் SOS மாதிரி இருக்காங்க. அந்த லெவலுக்கு நீங்க வந்துடணும். அவளாம் அந்த லெவலுக்கு வந்துட்டா. எனக்கு ரொம்ப ஆசை. ஓ அவளாம் இந்த மாதிரியும் பண்றாளா, அப்போ தேவையில்லையே. இப்போ இந்த பேட்சும் அந்த மாதிரி போகணும். அடுத்த வருடத்துக்கு நீங்க எல்லாம் இந்த இது படிக்கும் போதே போகலாம். L2 படிச்சுட்டு இருக்கும் போதே உங்க பேர்லாம் கொடுக்கலாம். நல்லா படிக்க வந்துருச்சுனாக்கா யூ கேன் கிவ் யுவர் நேம்ஸ். அப்படி அது எல்லாத்துக்கும் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதெல்லாம் பண்ணும்போது என்ன ஒரு கான்பிடன்ஸ் வந்து. ஏன் ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ப்ரிஃபேஸ் நிறைய விளம்பா போயிட்டு இருந்தது, நிழக்க போயிட்டு இருந்தது. ஹரே கிருஷ்ணா. இப்ப அடுத்து நான் வந்து இதுல போட்டுட்டோமா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம ISKCON மங்களூருக்கு வந்து நம்ம எல்லாம் சேவிச்சாச்சு. நல்லா படிச்சு இந்த சாப்டர்ல இறுதி பகுதியில என்னெல்லாம் இருக்கும் அதுவும் நல்லா புரிஞ்சுண்டு இட் வில் பி ஆல் ரிப்பீட்டட். நத்திங் நியூ, புதுசா ஒண்ணு இருக்காது. எல்லா கான்செப்ட் அது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். சோ நம்ம அதெல்லாம் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம். எஸ் தனலட்சுமி மாதாஜி ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரைஸ் மேல இருக்கு. அதனால மாதாஜி நீங்களே படிங்க. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய அது வரைக்கும் படிங்க. ஓம் நமோ நாராயணாய. ஓம் பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கயா சஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. லட்சுமி மாதாஜி அடுத்து படிங்க. ஸ்ரீ चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदादि स्वपदान्तिकम्. தீபா செல்வன் மாதாஜி படிக்க தெரியுமா உங்களுக்கு? வந்தேயாகம் பெருசா இருக்கு, படிக்கிறேன்னா இல்லட்டா அடுத்தது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இதை நான் சொல்லிடுறேன், கொஞ்சம் பெருசா இருக்கு இல்லையா? See, நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு அப்புறம் இமிடியேட்டா யூ ஷுட் அன்மியூட் அண்ட் ஸ்டார்ட் டாக்கிங். ஓகே, இல்லட்டா நம்ம சும்மா वन्देऽहं श्रीगुरु श्रीयुत पदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्री
रूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिंधु சொல்லிடுங்க हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगत्पदे गोवेश गोपिका कांददा राधा कांददा नमस्तुदे. மாதாஜி நான் பேசுறது கேக்குறதா உங்களுக்கு? கேளுங்க சொல்லுங்க. சிந்து சொல்லணும். சிந்து அப்படி சிந்து தீன அந்த தூ எல்லாம் கரெக்டா சொல்லணும். அப்புறம் காந்தா காந்தா எல்லாம் இன்னொரு டாக்டருக்கு இத்தும் டாக்டர் இருக்கு. அப்போ காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. சரியா? ஓகே மாதா. நேத்துக்கு உங்களுக்கு இதுதான் வந்தது, கரெக்ஷன் பண்ணணும்னு நினைச்சேன். சரி நீங்க படிச்சிடுவீங்கன்னு நினைச்சேன். அப்போ சிந்து சிந்து சொல்ல வேண்டாம், சிந்து சொல்லணும். ஓகே ஓகே மாதா. சௌமியா மாதாஜி சொல்லுங்க. வாஞ்சா கல்பத்தரும் சௌமியா மாதாஜி. माताजी हरे कृष्ण माताजी. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. நைஸ். இன்னைக்கு 4th என்ன இது 6th சாப்டர் 6th டைம் நம்ம மீட் பண்றோம். அதுல எல்லாரும் இம்ப்ரூவ்ட் தான். ரொம்ப நல்லா சொல்றீங்க எல்லாருமே. அடுத்த கீதா மாதாஜி சொல்லுங்க. கீதா மாதாஜி ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களோட ஆடியோல. ஓகே அப்புறம் யாருக்கு அந்த ராணி மாதாஜி நீங்க சொல்லுங்க. நமோ பிரம்மண்ய தேவாய நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத்யாத்யாத கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. கான்ஃபிடன்ஸ் வந்தாச்சு எல்லாருக்கும். ஜெயப்பிரியா மாதாஜி படிங்க. நமோ மகாவதான்யாய नमो महावदान्त्याय कृष्ण प्रेम प्रदायके कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विष नमः. த்விஷே நமஹ. த்விஷே नमः. எஸ். அங்க பிரபுஜி போயிட்டாரா? பிரபுஜி நாகம்மாள் மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அருள் செல்வம் பிரபுஜி வந்துட்டார். நாகம்மாள் மாதாஜி நீங்க நல்லா படிக்கிறீங்க மாதாஜி. ஒன்லி ஹேண்ட் ரைஸ் பண்ண படிக்கல என்ன. ஸ்லோகா ரொம்ப அழகா சொல்றீங்க. படிங்க. குரவே கௌர சந்திராய. இது இல்ல சாரி, நமோ மகாவதான்ய இல்ல, இது முடிச்சிட்டீங்க இல்லையா? நமோ மகாவதான்யாய. ஜெயப்பிரியா மாதாஜி அதுதானே படிச்சாரு? ஆமா ஆமா மாதாஜி. ஆமா குரவே. நான் வேற ஏதாவது பேசினா இதை விட்டு போயிட்டாங்க. இங்க போயிட்டாங்க அந்த மாதாஜி. அந்த மாதாஜி விட்டு போயிட்டாங்களா? நெட் ரொம்ப ப்ராப்ளம் படுத்தாங்க. அருட்செல்வம் பிரபுஜி இருக்கீங்களா? அருட்செல்வம் பிரபுஜி என்ன எல்லாருக்கும் இன்னைக்கு நெட் ப்ராப்ளம் நினைக்கிறேன். படிக்கவா? குரவே மாதாஜி ஒரு நிமிஷம் எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கணும். நாகம்மாள் மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. இல்ல இந்த பிரேயரே அவங்க சொல்லலைன்னா அப்புறம் ஸ்லோகன் ஓகே நம்மளே எடுத்துன்னு போலாம். நாகம்மாள் மாதாஜி வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. இது அந்த குரவே கௌர சந்திராய குரவே கௌர சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமஹ. நல்லா படிக்கிற மாதாஜி. எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ்ட். அருட்செல்வம் பிரபு. அருட்செல் நீ ஒன்லி ஹேண்ட் ரைஸ் பண்றது படிச்சுடுங்க. எப்படி பண்ணணும்? நேற்றுக்கு அவர் இருந்தார் இல்லையா வீட்டுல, யாரும் இருந்தாங்க புருஷா, அவகிட்ட கேட்டா சொல்லி கொடுத்துருவா. அருட்செல்வம் பிரபுஜி இருக்கீங்களா? அதுவே உங்களை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். ஓகே தீபா செல்வம் மாதாஜி படிங்க. திருப்பி ஒரு ரவுண்ட் வரட்டும். யார் முதல்ல படிச்சா? தீபா செல்வம் நான் படிச்சா இல்லையே. முதல்ல யார்? தனலட்சுமி மாதாஜி. தனலட்சுமி மாதாஜி ஆரம்பிக்கும். அதே அந்த இதே நீங்க வந்து கண்டினியூ பண்ணுவோம். தனலட்சுமி மாதாஜி, சேத்துலட்சுமி, அப்புறம் யார் படிச்சா? தீபா செல்வம் மாதாஜி. அப்படி அந்த அந்த ருட்டீனா வச்சிருந்தோம். ஓகே படிங்க. தனலட்சுமி மாதாஜி படிங்க. நமஹ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ணாய பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இல்ல ஒரு நிமிஷம், லதா மாதாஜி வந்துட்டாங்க, அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாம். இருக்கீங்களா மாதாஜி? லதா மாதாஜி இருக்கேன். படிங்க. நமஸ்தே சரஸ்வதி தேவி. நமஸ்தே சரஸ்வதே தேவி கௌரவாணி பிரச்சாரிணி निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य. माताजी वेट. சேதுலட்சுமி மாதாஜி படிச்சிருங்க.
ஹரே கிருஷ்ணா. சேத்துலட்சுமி மாதாஜி. ஓஹோ, எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு ஓடி போயிடுறாங்க என்ன. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. ஹரே கிருஷ்ணா சொல்லு, எல்லாரும் சேர்ந்து சொல்லு. ஹரே கிருஷ்ணா ஹரே, எல்லாம் சேர்ந்து சொல்லலாம். சொல்லுங்க हरे மாதாஜி. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे हरे. हरे हरे. Hare Krishna, 2 times. Krishna Krishna. Hare Krishna, Hare Krishna, हरे हरे. Hare हरे राम Hare हरे Rama, Hare Rama, Rama Rama. இது ஒரு மாதிரி எல்லாருக்கும் வந்துடுத்துனா, did I say நான் வந்து உங்களுக்கு கிளாஸ் அந்த இதுல வாட்ஸ்அப்ல போடுறேன்னு சொன்னேன். உங்க கிளாஸ்ல தான் சொன்னேன். நான் எல்லாம் இவ்வளவு கிளாஸ் எடுக்கும்போது யார்கிட்ட என்ன சொல்றேன்னு புரிய மாட்டேங்குது. இது எல்லாருக்கும் வரதா எல்லாருக்கும், இல்லாட்டா நான் ஒரு வாட்டி ஆடியோ போட்டு விடுறேன். அப்ப நீங்க அதை கேட்டு அடுத்த கிளாஸ் ஆடியோ நீங்க போடுங்க மாதாஜி. சொன்னேன். நான் ஒரு வாட்டி ஆமா, நீங்க ஒரு வாட்டி சொன்னீங்க, நான் தான் கேட்டேன். சொன்னேன் இல்லையா, உங்க கிளாஸ்ல தான் சொன்னேன். அப்ப நான் ஆடியோ போட்டுட்டு இது உங்களுக்கு தெரியும் இல்லையா, இது வேணா போட்டு விடுறேன். அப்ப எழுதி வச்சுக்கேன், மறந்து போயிடுறேன். இல்லாட்டா யாராவது எனக்கு பர்சனலா மெசேஜ் பண்ணாதான் நினைவு வரும். ஓகே. ஆடியோ அண்ட் இது டெக்ஸ்ட் ஆஃப் பிரணாம். ஓகே, அப்ப நான் அது போட்டு விடுறேன். அப்ப என்னன்னாக்கா அடுத்த வாரம் என்னன்னாக்கா இந்த மாதிரி கன்ஃபியூஷனே வேண்டாம், ஒரு ஆள் எல்லாமே சொன்னான். அப்படிதான் இருக்கும். எல்லாம் நல்லா படிச்சுட்டீங்கன்னா ஒரு ஆள், இன்னைக்கு வந்து தீபா செல்வா மாதாஜி படிச்சா அடுத்த நாளைக்கு கீதா மாதாஜி படிப்பா, அடுத்த நாளைக்கு அடுத்த கிளாஸ்ல சேத்துலட்சுமி மாதாஜி, அந்த மாதிரி போயிட்டு இருந்தா கிடுகிடுன்னு ஆயிடும். ஓகே, ஹரே எஸ். இன்னைக்கு நம்ம வந்து 18 வாரங்களில் பகவத்கீதை படிக்கலாம். அப்ப இன்னைக்கு 3ஆம் சாப்டரோட 2ஆம் பகுதி பார்க்க போறோம். என்ன படிக்க போறோம்? செயல் யோகம், தட் இஸ் யோகா ஆஃப் ஆக்ஷன். ஒர்க்கிங் கிருஷ்ணா பண்ணணும். என்ன வேலை பண்ணாலும் கிருஷ்ணாவை நினைச்சுட்டே வேலை பண்ணணும். நம்ம நேற்றுக்கும் பார்த்தோம் இல்லையா, அது கொஞ்சம் இறுதி பாவை இன்னைக்கு பார்க்க போறோம். எஸ், தட் இஸ் கர்ம யோகா, யோகா ஆஃப் ஆக்ஷன், ஒர்க்கிங் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ். இதேதான் பேஸ்ட் ஆன் அவரது தெய்வீக கருவின் போதனைகளின் அடிப்படையில் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி அவர் வந்து யாரு, நிறுவனர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம். அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் இல்லையா, ஏன்னா அவர் மூலமா தான் நமக்கு வந்திருக்கு. அவருக்கு நமஸ்காரம் பண்ணோம். அவரால் தான் நம்ம இந்த இயக்கம் தொடங்கி நம்ம இப்படி எல்லாம் படிக்கிறோம் ஆன்லைன்ல. அவருக்கு எல்லாம் தெரியவே தெரியாது ஆன்லைன்லாம் படிக்க போறானே தெரியாது. அந்த காலம் என்ன ஆன்லைன்லாம் இருந்ததா ஒண்ணும் கிடையாது. ஆனாலும் நமக்கு இப்ப இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எல்லாரும் படிக்கிறோம்னாக்கா அவருக்கு பெரிய தேங்க்ஸ். கிருஷ்ணருக்கு முதல் தேங்க்ஸ், என்ன அவர் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்காரு. அப்புறம் கிருஷ்ணர் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாலும் இந்த மாதிரி குருமார்கள் வந்து நமக்கு வழி நடத்தினாதானே நம்மளால படிக்க முடியும் இல்லையா. அப்புறம் நாம நிஷ்டாதாஸ்க்கு ரொம்பவே நம்ம நமஸ்காரம் பண்ணணும். அங்க போய் சேவிச்சுன்னு தான் வரணும் அவரை. நெக்ஸ்ட் டைம் எப்பாவது யாராவது மேங்களூர் போச்சுன்னா சொல்லுங்க, நானும் கூட வரேன். நானும் போனது கிடையாது, உங்களை மாதிரிதான் இருக்கேன். அதே சொன்னேனே, உங்க லெவல்ல தான் இருக்கேன் நானும். அப்ப நம்ம எல்லாரும் ஒரு வாட்டி போகலாம். ஓகே, இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? CND தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? குழப்பத்தை சமாளித்தல், துரத்தல் அல்லது நிஷ்காம கர்மாவின் புரிதல். அது வந்து படிச்சோம் நேற்றுக்கு. அப்புறம் கர்ம காண்டாவிலிருந்து கர்ம யோகம் வரை. கர்ம காண்டான்னு என்ன வேணாலும் செயல் பண்ணலாம், அப்படி இல்லை. பகவானை நினைச்சு செயல் பண்றதுதான் கர்ம யோகம். யோகம்னாலே பகவானை நினைச்சு யுஞ்சதை, அதான் பகவான் கூட சேர்றதுன்னா நாட் லிட்ரலி சேர்றது, அந்த மாதிரி கிடையாது. பகவானை நினைச்சுட்டு வேலை பண்றது, அதுதான் யோகம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நிஷ்காம கர்மா தான், ஆக்டிங் டியூட்டிஃபுல். நிஷ்காம கர்மா சரியான முன் உதாரணத்தை அமைக்க கடமையாக பற்றின்மையுடன் செயல்படுதல், அது படிக்க போறோம். ஆக்டிங் டியூட்டிஃபுல்லி வித் டிட்டாச்மெண்ட் டு செட் த கரெக்ட் எக்ஸாம்பிள். இப்ப நம்ம வந்து ஒருத்தர் சொல்றோம் இப்படி இப்படி இரு அப்படி இப்படி இருனாக்கா, நம்ம அது வந்து we should set an example. நம்ம அந்த மாதிரி இருந்து பார்க்கணும். இருந்து அப்புறம் நம்ம சொன்னாதான் அது எடுப்படும். இல்லாட்டா என்ன சொல்லுவா, நீ பெருசா பேசுறிய, நீ எந்திரிக்கிறிய காலையில. இப்ப நான் சப்போஸ் உங்ககிட்ட சொல்றேன் காலையில எந்திருங்கோ, எல்லாம் மங்களார்த்தி எல்லாம் பார்க்கணும், நல்லா இருக்கும், ஜப்பம் பண்ணணும் எல்லாம் சொல்லிட்டு நான் எந்திரிக்கலன்னா நீங்க அடுத்த நாளைக்கு கேட்பனா மாட்டடா, என்ன மாதாஜி எங்களை எல்லாம் எந்திருங்கோ சொல்லிட்டு நீங்க மட்டும் தூங்கிட்டு இருந்தீங்களான்னு கேட்பேன் இல்லையா. அந்த லெவல் நம்ம கொண்டு வரக்கூடாது. நம்ம we should set an example. நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்ப நம்ம கூட எல்லாரையும் சேர்ந்திருப்போம். நம்ம குடும்பத்திலே எல்லாரும் வந்து சேரணும், ISKCONல சேரணும், நல்ல பயபக்தியோட பகவானை சேவிக்கணும் அப்படின்னா நம்ம முன்னுதாரணமா இருந்து நம்ம வந்து பண்ணி காட்டணும். then we can take others also. அப்புறம் லாஸ்ட் என்னது, பிவேர் ஆஃப் லஸ்ட் அண்ட் ஆங்கர். கோபம் அண்ட் இது ரொம்ப பேராசை, அதுல இருந்து தவிர்க்கணும். நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு. அப்ப இது வந்து இந்த நேற்றுக்கு தான் லாஸ்ட் இதா இருந்தது. இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்னது, சாரி ஸ்லைடு. ஓகே, ஒரு நிஷ்காம கர்ம யோகி முடிவு செய்கிறார். கடைசியில என்ன அவர் முடிவு செய்கிறார்னா, எனது பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் பொருள் வெகுமதியை கொண்டு வருவதாகும். அப்படின்னா என்னது, நான் வந்து my prescribed duties are meant to bring material reward. நம்ம எது பண்ணாலும் நமக்கு வந்து கிடைக்கும், ரிவார்டு கிடைக்கும். ரிவார்ட்னா என்னது, ஒரு பிரதிபலன் கிடைக்கும். ஆனா எப்படி,
மெட்டீரியலிஸ்டிக்கா தான் கிடைக்கும். நம்ம வந்து ஒரு ஜாபுக்கு வேண்டி நல்லா வேண்டிக்கிறோம், எல்லாம் பண்றோம், நிறைய நம்ம டியூட்டி எல்லாம் பண்றோம் அப்படின்னா, டியூட்டினே என்னது அதுதான் ஸ்கிரிப்சர்ஸ்ல இதுல எல்லாம் வேதால என்ன கொடுத்துருக்கோம் அதே தான் பண்ண போறோம். ஜாப் டெஃபினட்டா கிடைக்கும். அதே போல நிறைய பணம் வேணும் பணமும் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனா அது எல்லாமே மெட்டீரியலிஸ்டிக். அதெல்லாம் நமக்கு வந்து நித்திய சுகத்தை தரப்போறது இல்ல, வரும் போயிடும். மெட்டீரியல் தான் என்னது, எனிதிங் which comes will go away. அதுதான் மெட்டீரியல். நம்ம உடம்பு இஸ் a மெட்டீரியல். ஏன்னா வந்திருக்கு, டேட் ஆஃப் பர்த்னு கொடுத்துருக்கான், ஒரு நாளைக்கு டேட் ஆஃப் எக்ஸ்பைரின்னு இருக்கும் நமக்கு. ஸோ எனி மெட்டீரியல் திங்ஸ் will be formed and it will be annihilated. அது வந்து வரும், அது போகவும் செய்யும். அதனால நம்ம என்ன வேண்டினாலும் அது எல்லாமே மெட்டீரியலிஸ்டிக்கா தான் இருக்கும். அப்ப அதுல இன்னும் பிரயோஜனம் இல்லை நமக்கு. ஏன் சோ வந்து நிஷ்காம கர்மயோகி புரிஞ்சுக்கலாம் இதெல்லாம். அப்புறம் என்ன சொல்றான், ஆனால் எனக்கு இந்த ஜென்மத்தில் பொருள் ஆசையும் இல்லை, ஸ்வர்கலோக ஆசையும் இல்லை, நான் இந்த உடல் இல்லை என்பது எனக்கு தெரியும். அவன் எனக்கு நல்லா தெரிஞ்சு எடுத்து, இந்த உடல் நான் இல்லை, அப்ப எனக்கு வந்து பொருள் ஆசை இப்ப எல்லாம் எனக்கு அது வேணும் இது வேணுமா, ஒரு நிறைய என்னது நிறைய ஏக்கர் நிலம் வேணும், நிறைய 2-3 வீடு வேணும், அது இதெல்லாம் வேணும். ஒரு நாளைக்கு போயிட்டோம்னா எல்லாத்தையும் இங்க விட்டுட்டு தான் போறோம். என்னத்தை கொண்டு போறோம் ஒண்ணும் இல்லை. ஆனா நம்ம வந்து பண்ணின கர்மா வந்து நம்ம கூடயே போகும். புத்தி அகங்காரம் இதெல்லாம் நம்ம கூட போகும். அப்போ நம்ம புத்தியை நல்லா சித்த சுத்தியா வச்சுட்டு அதை வளர்த்துக்கணுமே தவிர இது பொருள் மேல ஆசை வச்சுக்காம அதெல்லாம் அவன் புரிஞ்சு போயிடுறான். நிஷ்காம கர்மயோகி ஒரு மாதிரி புரிஞ்சுட்டு விடுறான். சரி அப்ப நான் வந்து பொருள் எல்லாம் ஆசை வச்சுன்னா அதெல்லாம் விட்டுட்டு தான் போகணும், நான் கொண்டு போறது இல்லை. ஏன்னா இது உடலே நான் இல்லையே, ஐ எம் நாட் திஸ் பாடி. நான் தான் இந்த பாடினா நான் தான் சாஸ்வதமா இருக்க போறேன். இந்த பாடியை விட்டுட்டு தான் நான் திரும்பி போயிட்டே இருப்பேன் வேற ஒரு பாடி எடுக்கிறதுக்கு. சோ எனக்கு இது நல்லா தெரியும். எனவே நான் ஏன் எனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டும் அப்படி கேட்கிறாரா? சோ வை ஷுட் ஐ நீட் டு பெர்ஃபார்ம் மை பிரிஸ்கிரைப்? ஏன்னா பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் எல்லாம் பண்ணா பௌதிக உலகத்துல வந்து நமக்கு என்னெல்லாம் பண்ணிருக்கு, இது ஸ்கிரிப்சரல் இதுல என்னெல்லாம் பண்ணினா உங்களுக்கு இது வருங்கிறோம், அது எல்லாமே மெட்டீரியலிஸ்டிக். அந்த மெட்டீரியலோ எனக்கு வந்து பிரயோஜனம் ஆகிறது இல்லை. ஏன்னா ஒரு சர்டன் டேட்ல நான் போகும்போது இறந்து போகும்போது அதெல்லாம் விட்டுட்டு போகணும். அப்ப நான் ஏன் அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு கொஸ்டின் வரலாம். அது வந்து 3.17 to 17 32 வந்து என்ன சொல்லியிருக்கானாக்கா, ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்ட ஒருவர் தனது கடமைகளை ஏன் செய்ய வேண்டும் கிருஷ்ணர் விளக்குகிறார். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட்ல இருந்தோம். சேத்துலட்சுமி மாதாஜி மியூட் நான் பண்ணிட்டேன். சோ அவன் வந்து இப்ப எனக்கு தான் ஜட இதுல ஒன்னும் ஆசை கிடையாது. அப்ப நான் ஏன் இந்த வந்து இது பண்ணிட்டு இருக்கணும், என்னது என்னோட கடமையெல்லாம் என்னத்துக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு பதில் சொல்றார். கிருஷ்ணர் பதில் சொல்றார் 17 to 32 வரைக்கும். அப்புறம் 18 to 26 என்னுடைய குடும்ப வம்சத்தின் அழிவு என்ற அர்ஜுனனின் வாதத்திற்கு பதில். ஏன்னா அவர் சொல்றாரு இல்லையா, நான் வந்து இந்த மாதிரி ஆளுகள் எல்லாம் கொண்டுட்டேன்னா அவ குடும்பத்துல வம்சமே அழிஞ்சு போயிடும், அந்த ஸ்திரீகளுக்கு எல்லாம் யாரு இது என்ன காப்பாத்துவா, அதுக்கு வேறொருத்தர் வந்து நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு வருவா, அதனால ஒரு குழந்தை எல்லாம் பிறக்கும். அது வந்து இந்த மாதிரி என்ன இல்லீகல் குழந்தை பிறப்பா. அதான் இது அதுக்கு என்ன பேர் சொன்னேன், மறதி ரொம்ப ஜாஸ்தியா வரும். அப்புறம் எப்பாவது ஆட் டைம்ல வரும். சோ அந்த மாதிரி குழந்தைலாம் பிறந்துடுவா. கிருப்பணா வருது, கிருப்பணா இல்ல அது வேற ஒன்று வேர்டு வரும். ஓகே, அப்ப அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கோம். அப்ப அந்த மாதிரி எல்லாம் அப்ப அதுக்கும் பதில் வந்து பகவான் இப்ப இந்த இதுலதான் சொல்ல போறார். இதுல 18 to 26 வரைக்கும் அந்த அர்ஜுனோட வாதத்திற்கு அவர் பதில் கொடுப்பார். இப்ப 17 படிக்க போறோம். யாரு படிக்கிறீங்களோ எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. நான் ஒருத்தரையா கூப்பிடுறேன். தீபா செல்வன் மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. தீபா செல்வன் மாதாஜி இருக்கா இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் படிக்கவா மாதாஜி? படிங்கோ, தமிழ் பார்த்து படிங்கோ. எஸ் துவாம ரதிர் ஏவ ஷாத் ஆத்மதத் பிரதத் சமான வாஹே ஆத்மன் ஏவ ச சந்துஷ்டஸ் தஸ்ய காரியம் நவிஷ்யதே. மாதாஜி கண்ணாடி போட்டு இருக்கா இல்ல போட்டுக்கணுமா உங்களுக்கு? போட்டுக்கணும் மாதாஜி. அதான் உங்களுக்கு தெரியறது இல்ல. பத்தல கண்டுபிடிச்சிட்டேனா விஷயத்தை போயிட்டு விஷயத்தைன்னு படிச்சாலே அப்ப இது கரெக்டா கண்ணு தெரியலன்னு அதனாலதான் உங்களுக்கு கஷ்டம் இது படிக்கிறது. ஓகே படிங்க. மீனிங் இருக்கா இல்ல இல்லையா உங்ககிட்ட? மீனிங் இல்ல இல்லையா? மீனிங் இருக்கு, படிக்குமா மாதாஜி? படிங்க, மீனிங் படிங்க. யாருக்கு மீனிங் உங்க புக் இல்லையா? எங்கிட்ட புக் வச்சிருக்கேன் நான். தன்னில் மகிழ்ந்து தன்னில் சுய ஒளி பெற்று ஒளிர்ந்து தன்னிலேயே ஆனந்தம் கொண்டு தன்னிலே திருப்தி கொண்டு பூரணமாக இருப்பவனுக்கு கடமைகள் ஏதும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்ன சொல்ற? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப யாரெல்லாம் தன்னிலேயே சந்தோஷப்பட்டு he has no other liking, எனக்கு அது வேணும் இது வேணும் ஒண்ணும் இல்ல, ஐ எம் பூரணம்,
பூர்ணத்துவம் அடைஞ்சுட்டார் அவர். அவருக்கே ஒண்ணு என்ன இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிக்சர்லயே பார்க்கலாம். என்னத்தை பெருசா போட்டுன்னு இருக்கார்? ஒண்ணும் கிடையாது. உடை கிடையாது, அன்ன ஆகாரம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் அவருக்கு என்ன பூர்ணத்துவம், ஐ எம் ஃபுல், எனக்கு இன்னும் வேணுங்கிறது ஒண்ணுமே கிடையாது. அந்த லெவல்ல போயாச்சுன்னா அவருக்கு வேண்டது செல்ஃப் ரியலைஸ் பண்ணிட்டு இருக்காரு. நான் வந்து உடல் இல்லை, ஆத்மா தான் அது எங்கிட்ட இருக்கு, அதுதான் நான் உண்மையான நான் யாரு, அந்த ஆத்மா தான். அதெல்லாம் புரிஞ்சுட்டு யாரு இருக்காளோ, யாரு ஹாப்பியா சாட்டிஸ்ஃபைடா இருக்காளோ அவளுக்கு டியூட்டியே கிடையாது. அவளுக்கு இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும் கிடையவே கிடையாது. இந்த மாதிரி கடமைன்னு பிரிஸ்கிரைப் டியூட்டி பண்ணினா தானே உங்களுக்கு வந்து மெட்டீரியலிஸ்டிக் இது வரும், என்னது ரிசல்ட் வரும். அது இல்லவே இல்லை அவருக்கு. அவருக்கு ஒரு செய்தியும் பண்ண வேண்டாம், அவர் மாட்டுக்கு இப்படி உட்கார்ந்தாலும் போறோம். எஸ் 3.18 யார் படிக்கிறாள்? கீதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. இது வெயிட் பண்ண வச்சுடாதீங்க மாதாஜி, ரொம்ப டைம் போயிடுறது. ஓகே, சேதுலட்சுமி மாதாஜி நீங்க படிங்க. எல்லாம் ரெடியா அடுத்த நேம் இங்க போட்டிருக்கு பாருங்க. நைவ அஸ்ய கிருதேனார்த்தோ நாக்ருதேன கஷ்சன நாசாஸ்ய சர்வபூதேஷு கஷ்சித் அர்த்தவ்யபாஸ்ரயः. படிங்க. மாதாஜி ஒரு நிமிஷம். கீதா மாதாஜி சேதுலட்சுமி மாதாஜி படிச்சுட்டு நீங்க அப்படியே அன்மியூட்டாவே வச்சிருங்க. சேதுலட்சுமி மாதாஜி முடிச்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அப்புறம் நீங்க எடுத்துடுங்க. ஓகே, உங்களுக்கு ஆடியோ ப்ராப்ளம் இருக்கு எனக்கு தெரியும். தன்னை உணர்ந்தவனுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதால் அடைய வேண்டிய நோக்கம் எதுவும் இல்லை. இத்தகைய கடமைகளை செய்யாதிருக்கும் அவசியம் இல்லை. மற்ற ஜீவன்களை எதற்கும் நம்பி இருக்க வேண்டியதும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது கண்டினியூஷன் ஆஃப் த ப்ரீவியஸ் இதுதான். அதனால எக்ஸ்பிளைன் பண்றது ஒண்ணு இல்ல. என்ன சொல்ற, யாரு இந்த மாதிரி நல்லா புரிஞ்சுட்டு இருக்காளோ, நான் உடல் இல்லை, ஆத்மாதான், எனக்கு இனிமே வேண்டியது ஒண்ணுமே இல்லை, ஐ ஹேவ் காட் எவ்ரிதிங், எல்லாம் எனக்கு கிடைத்து விட்டது, எனக்கு இனிமே திரும்பி பகவான்கிட்ட வேண்டிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அந்த மாதிரி நினைக்கிறவன் அவனுக்கு ஒண்ணும் வேலையும் பண்ண வேண்டாம். அவனுக்கு வேலைன்னா என்னது, பிரிஸ்கிரைப் டியூட்டி, இந்த வேலை பண்ண கடமைகள் சொல்லிட்டு அவனுக்கு ஒண்ணுமே கிடையாது. சோ அந்த மாதிரி உள்ளவனுக்கு ஒரு வேலையும் பண்ண வேண்டாம். No, and nor he has any need to depend on anybody. யார்கிட்டயும் அவனுக்கு சார்ந்து இருக்க வேண்டிய அவனுக்கு அவசியம் இல்லை. பிகாஸ் அவன் பூர்ணமா இருக்கும். அந்த லெவலுக்கு நம்ம இன்னும் போகல. நம்ம இப்ப வீட்டுல இருக்கோம்னா நம்ம எதிர்பார்க்கிறோம், வெளியில போறவா ஏதாவது வாங்கிட்டு வாங்க, நான் சும்மா அதுக்கு வேண்டி வெளியில போக வேண்டாம். அப்புறம் நம்ம வீட்டுல இருக்கோம்னா அவ எதிர்பார்ப்பான், வீட்டுல தானே இருந்த, கொஞ்சம் வீட்டை நல்லா சுத்தமா வச்சிருக்கலாம் இல்லையா, சமைச்சு வச்சிருக்கலாம் இல்லையா, அவங்க எதிர்பார்ப்பாங்க. நம்ம இன்னும் அந்த லெவல்ல தான் இருக்கும். ஆனா ஞானிகள்லாம் எப்படி அவ அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் போயாச்சு. அப்ப அவளுக்கு there is no prescribed duty at all. ஓகே, அப்ப அவளுக்கு வந்து பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள்னு இருக்கு இல்லையா, பிரிஸ்கிரைப் டியூட்டி, அது இல்லவே இல்லை. அது இல்லவும் இல்லை, அவ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அவ யாரையும் சார்ந்து வாழவும் இல்லை. அவ ஃபுல்லி கண்டென்டட் இன் தெம்ஸ். அவ வந்து டோட்டலா திருப்தியா இருக்கா. அவ எப்படி இருக்காளோ அதுல அவ வந்து திருப்தியா இருக்காங்க. எஸ். இப்ப கீதா மாதாஜி இப்ப படிங்க. வெரி குட், படிங்க. 20வது ஸ்லோகம் மாதாஜி. இதுதான் 19 ஸ்கிரீன்ல இருக்கு, தெரியறது உங்களுக்கு தெரியலையா? தமிழ்லயே போட்டு தஸ்மார்த்தா யக்தா சததம் காரி கர்யம் கர்ம சமாச்சாரா அசக்தோ சயா சரண் கர்மா பரம் பாப்னோதா புருஷகா. பொருளுரை மொழிபெயர்ப்பு. எனவே செயலின் பலன்களில் பட்டுதல் கொள்ளாமல் கடமைக்காக செயல்படுவாயாக. பட்டின்று செயலட்டுவதால் ஒருவன் பரதத்தை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப என்ன சொல்ற, அந்த மாதிரி யாரு வந்து பற்றுதல் கொள்ளாமல், இப்ப நம்ம ஒரு வேலை செய்யறோம், இப்ப நம்மளோட எல்லா எக்ஸாம்பிள் இதெல்லாம் நம்ம வந்து இமிடியேட்டா நம்ம லைஃப்ல நம்ம என்ன பண்றோம்னு அனலைஸ் பண்ணா புரிஞ்சிடும். நம்ம அந்த மாதிரி இருக்கோமா? இல்ல, டெஃபினட்டா பற்றுதல் இருக்கு. ஏன்னா இவ்வளவு நேரம் நான் வேலை செய்யறேன், நல்லா சமைச்சிருக்கேன், ஒரு வார்த்தை நீ சொன்னியா, நல்லா இருக்குன்னு சொன்னியா அப்படின்லாம் கேட்டுடுவோம். வருது நமக்கு. ஏன்னா குத்தம் இருந்தா மாத்திரம் சொல்லுவாவா, உப்பு காரம் சரியில்லை, ஜாஸ்தி கூடுதலா இருக்கு, கம்மியா இருக்குன்னு சொல்லுவாளே தவிர என்னைக்கு நல்லா பண்ணிருக்கோமோ அதுக்கு சொல்ல மாட்டா. அப்ப நம்ம கோபம் வரும் இல்லையா? சரி, we're all in the same platform தான். யாரும் ஒண்ணும் நம்ம எல்லாம் இன்னும் ஞானியா இருந்தா நம்ம ஏன் இந்த மாதிரி கிளாஸ்ல உட்காந்து படிச்சுட்டு இருக்கோம் இன்னமும் இல்லையா? நம்ம இதெல்லாம் படிக்கவே மாட்டோம். ஏதாவது ஞானியாகி நம்ம போயிருப்போம், எல்லாம் துறவு மேற்கொண்டு எல்லாம் போயிருப்போம். நம்ம இப்ப நம்ம எல்லாம் இன்னும் இந்த பௌதிக உலகத்துல இன்னும் கட்டுண்டுதான் இருப்போம் நம்ம. அப்போ வந்து இது யாரு அந்த மாதிரி அட்டாச்மெண்ட், ஏன்னா நம்ம வந்து இன்னும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எதிர்பார்க்க கூடாது சொன்னாலும் விட்டு போறது, கொஞ்சம் கொஞ்சம் விட்டு போறது. நம்ம டியூட்டி பண்ணணும், ஆனா எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. சொல்றது ஈஸி, கடமை அது வந்து பின்பற்றது கொஞ்சம் கஷ்டம் தான். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா இது படிக்க ஆனா எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு. நான் என்னோட இதுலயே நான் பாக்குறேன். முதல்ல அந்த போன வருஷம் ஜாயின் பண்றதுல இருந்து இப்ப பார்த்தோன்னா
அப்படி நம்ம மெச்சூரிட்டி இருக்கு இல்லையா, ஒரு வயசு வந்தப்ப நம்ம அந்த எதிர்பார்ப்புலாம் கம்மியாயிடுறது. என்ன நமக்கும் வயசாயிடுது, என்ன இனிமே என்னத்த கேட்கறது என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்துடுறோம் இல்லையா. ஆனா சின்ன பசங்க எல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் கோவம் வரும், நம்ம சொல்றபடி அவ கேட்கறது இல்லையா தோணும், எல்லாம் இருக்கதான். ஆனா நம்ம அதுல இருந்து இப்பல இருந்தே பிராக்டிஸ் பண்ணிடணும். அப்ப யாருக்கு இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் கம்மியா இருக்கும், நம்ம டியூட்டி நம்ம பண்றது அப்புறம் ஆகும், கேட்டா சரி கேட்கலன்னா சரி, அந்த மாதிரி இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பை ஒர்க்கிங் வித்வுட் அட்டாச்மெண்ட் ஒன் அட்டைன் சுப்ரீம், அவங்களுக்கு வந்து பகவான் அடையறதுக்குள்ள எல்லா வாய்ப்புகளும் இருக்கு, ஈஸியா அடைஞ்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து தட் இஸ் பிகாஸ் மனசுல ஒண்ணும் கிளேஷமே இல்லையே, இல்ல நான் என்னோட டியூட்டி பண்றேன் நான் மட்டும் பண்ணிடுறேன், ஏன்னா எந்த நேரமும் ஹாப்பியா இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே ப்ராப்ளமே வராது. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ஈஸி பேசுறது இல்லையா மாதாஜி, எல்லாரும் அப்படிதான் நினைப்பீங்க. நானும் ஆனா உங்களை மாதிரி தான் இருக்கேன் வச்சுக்கோ. ஓகே, ஆனா கொஞ்சம் வயசு கூடுதல், அதனால கொஞ்சம் மெச்சூரிட்டி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே, 20th ஸ்லோகம் யார் படிக்கிறா பாக்குறேன், ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் பாக்கணும். மாதாஜி நான் படிச்சிடுறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு நிமிஷம், யாரு சொன்னா? சௌமியா மாதாஜி. அதுக்கு முன்னாடி சௌமியா மாதாஜி. ஒரு நிமிஷம் இப்போ யார் தனலட்சுமி. கீதா மாதாஜி, ஜெயப்பிரியா மாதாஜி படிங்க. எனக்கு இந்த ஆர்டர்ல இருக்கு இல்லையா, அந்த ஆர்டர்லயே நான் போயிட்டு இருக்கேன். ஓகேயா? இல்லாட்டா நான் வந்து முதல்லயே ஆர்டர் கொடுத்து விடுறேன் உங்களுக்கு. ஜெயப்பிரியா மாதாஜி படிக்கிறேனா? படிக்கிறேன் மாதாஜி. கர்மணைவ ஹி சம்சித்திம் ஆஸ்திதா ஜனகாதயஹ லோக சங்கரகம் ஏவாபி சம்பஷ்யன் கர்த்தும் அர்ஷஹசி படி. மீனிங் இருக்கா? மீனிங் இல்ல மாதாஜி. நான் படிச்சு வரேன். நோ டோன்ட் வரி. ஆனா கூடிய சீக்கிரம் இந்த புக் வாங்கிடுங்க, நான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், அதனாலதான் சொல்றேன். இதுதான் நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன், போன விட்டு போயிடுது. போன வந்து இந்த தாமோதர மாசத்துல புக் எல்லாம் வாங்கினா கொஞ்சம் கம்மி விலையில கொடுப்பேன் அப்படின்னா, அப்ப 5 புக் வாங்கலாம் 10 புக் வாங்கலாம்னு. அப்போ நான் வாங்கி வச்சிட்டேன். இன்னும் யாருக்கும் 1 2 கொடுத்துருக்கேன். மராட்டி இந்த இதெல்லாம் கொடுத்துருக்கேன், மலையாளம் கொடுத்துட்டேன், மராட்டி கொடுத்துருக்கேன். அப்புறம் அப்ப தமிழ் புக் எனக்கு வேண்டி வாங்கினேன். அதனால இந்த தமிழ் புக் இருக்கு, அதை சொல்ல வந்தேன். ஏன்னா நேத்து உங்ககிட்ட சொல்லும் போது எனக்கு மறந்து போயிடுது, இந்த புக் இருக்குன்னே மறந்து போயிட்டு. ஏன்னா இங்கிலீஷ் புக் இருக்கு, அது கையில இருக்கு, வேதாபேஸ் இருக்கு ஆன்லைன், அதை வச்சு நான் மேனேஜ் பண்ணியிருந்தேன். தமிழ் புக் இங்கதான் வச்சிருக்கேன், கபோர்ட்ல தான் வச்சிருக்கேன், அது இருக்குன்னே மறந்து போயிடுச்சு. அப்புறம் தான் நினைச்சு பார்த்தேன் கிளாஸ்ல முடிஞ்சப்புறம், இருக்கே நம்ம கிட்ட புக், யார்கிட்ட புக் இல்லையோ நம்மளே படிக்கலாமே, அப்ப வாங்கி வச்சதானே. ஆல்ரெடி நம்ம ஆன்லைனும் படிக்கிறோம், இங்கிலீஷும் படிக்கிறதுனால தமிழ் ஓப்பன் பண்ண முடியல. அப்ப உங்களுக்கு எல்லாம் தேங்க்ஸ், யாரெல்லாம் புக் வாங்கலையோ உங்க காரணம் எனக்கு நினைவு வந்தது, புக் எங்கிட்டயும் இருக்கு அப்படின்னு. அப்ப நீங்க எல்லாம் புக் வாங்க, ரொம்ப சௌரியமா இருக்கும் என்ன மாதாஜி. அப்ப லாஸ்ட் இயர் ரொம்ப இதுல கொஞ்சம் சீப், ரொம்ப ஜாஸ்தி இல்ல, ஒரு 50 ரூபா 60 ரூபா கம்மியில தான் கிடைச்சது. ஆனா லாட்ல வாங்கினோமே அதனால. அப்ப இந்த மாதிரி ஏதோ உங்களுக்கு ஆஃபர் வந்ததுன்னா வாங்கும், இல்லாட்டா ஒரு புக் வாங்குறதுல என்ன போறது இல்லையா. இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் தான், இதெல்லாம் கிருஷ்ணாவே தான். புக் வாங்குறது கூட புக்கு கூட கிருஷ்ணா தான், அந்த மாதிரி நினைச்சுக்கலாம். ஏன்னா நார்த் இந்தியன்ஸ்ல அது இப்படிதான் பண்ணுவா. பகவத்கீதா வந்து நம்ம இப்படி நான் வந்து அட்டை போட்டு கவர் எல்லாம் போட்டு பிளாஸ்டிக் கவர் எல்லாம் போட்டு, அவெல்லாம் என்ன பண்ணுவான்னா ரெட் கிளாத்ல அது அழகா மூடி வச்சு அதுக்கு புஷ்பம் எல்லாம் போட்டு தினமும் படிப்பா, தினமும் அந்த மாதிரி மூடி வைப்பா, தினமும் அப்படி கும்பிடு போடுவா. எனக்கு அதிசயமா இருக்கு. ஆனா ஆஃப்டர் ஆல் இட்ஸ் புக் இல்லையா அப்படிமே, நம்ம எல்லாம் ராமாயணம் புக்கு எல்லாம் தான் வச்சிருக்கோம், இப்படியா பண்றோம், ஒண்ணும் பண்றது இல்லை. இவன் எப்படி பண்றான்னா அவ்வளவு பயமா. நார்த் இந்தியன்ஸ்க்கு ரொம்ப ஒரு, சவுத் இந்தியன்ல இருக்காங்க இல்லன்னு சொல்ல, பட் இந்த இவ்வளவு நான் பார்த்ததுனால சொல்றேன். இண்டோர் உச்சைக்கெல்லாம் போனேன் இல்லையா, கோயிலுக்கெல்லாம் போனோம்னு பார்த்தா பகவத்கீதா டெய்லி படிக்கிறான், அது அப்படி கண்ணில் ஒத்திக்கிறான், அந்த ரெட் கிளாத் அப்படி திறக்கிறாங்க, கண்ணில் ஒத்திண்டு, அப்பா அவங்க ரொம்ப அது அப்படி பகவத்கீதா படிக்கிறான். இப்ப நம்மளும் அந்த மாதிரி வந்து அவ்வளவு எல்லாம் பண்ணலனாலும் அட்லீஸ்ட் இந்த புக்காவது வாங்கி வச்சுக்கலாமே. அப்படி இப்ப நம்ம கிளாஸ் நடக்கிறதுனால திறந்தாவோ பார்ப்போம், இல்லாட்டா திறக்கவே மாட்டோம். அப்படி ஆயிடுச்சு. ஓகே, இப்ப இது 20ல என்ன சொல்லியிருக்கேன்னா, ஜனகரை போன்ற மன்னர்களும் நியமிக்கப்பட்ட கடமைகளை செய்ததன் மூலமாகவே பக்குவம் அடைந்தனர். எனவே பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காகவாவது நீ உன்னுடைய கடமையை செய்தாக வேண்டும். அப்படின்னா என்னது, ஜனகர். ஏன் ஜனகரோட பேர் சொல்றான்னா, அவுட் ஆஃப் ஆல் த கிங் ஜனகர் இஸ் த சுப்ரீம். ஏன்னா அவர் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஈவன் அந்த காலத்துல எல்லாம் ராஜாமார்கள்னா என்ன ஒரு ஹைரார்கில அம்மா அப்பா ராஜாவா இருந்தா, தாத்தா பாட்டி ராஜா எல்லாம் இருந்தா, அதனால பேரனுக்கு வந்து கொடுத்து அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, அவளுக்கு தெய்வீக குணங்கள் இருந்தது. அப்போ ஜனகர் இஸ் ஒன் ஆஃப் த எக்ஸாம்பிள். அப்ப ஜனகர் மாதிரி உள்ளவா பர்ஃபெக்ஷன், அவ வந்து தே அட்டைன் பர்ஃபெக்ஷன் சோலி பை பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் பிரிஸ்கிரைப் டியூட்டி பண்ணி அவங்க வந்து நல்ல என்னது பர்ஃபெக்ஷனா என்னது ஃபுல் அவங்களோட என்ன டியூட்டி உண்டு எல்லாம் பண்ணி அவங்க வந்து கோலோக விருந்தாவனம் போயாச்சு, அவங்க எல்லாம் நல்ல நற்கதி அடைந்து போய்விட்டார்கள். அப்ப அந்த மாதிரி உள்ளவாள், அந்த மாதிரி நீ என்ன பண்ணும், நீ வந்து ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும். நீ இந்த ராஜவம்சம் தானே. கீதா மாதாஜி, நாகமாள் மாதாஜி மியூட் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. சேதுலட்சுமி மாதாஜி எல்லாம் மியூட் பண்ணிட்டாங்கன்னா சத்தம் வராது. ஓகே, அப்ப என்னன்னாக்கா
வேற இப்போ உன்னை பின்பற்றி வரவாளுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளா நீங்க இருக்கணும். இப்ப நம்ம பாக்குறதெல்லாம் யாரு பாக்குறோம்? அர்ஜுனனை பாக்குறோம், கிருஷ்ணரை பாக்குறோம். அர்ஜுனன் மாதிரி இருக்கணும், கிருஷ்ணர் மாதிரி இருக்க முடியாது. ஆனா கிருஷ்ணர் என்னெல்லாம் சொன்னாரு அது கேட்டுக்கிறோம். ஆனா யார மாதிரி இருக்கணும்? அட்லீஸ்ட் அர்ஜுனன் மாதிரி இருக்கணுமே அப்படின்னு நினைச்சிருந்தா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ நீ ஒரு என்ன முன்னோடியா ஒரு என்ன வழிகாட்டியா இருந்து உன்னை பின்பற்றதுக்கு ஒரு ஆளா நீ இருக்கணும். பின்னாடி நிறைய பேர் உன்னை பார்த்து ஃபாலோ பண்ணணும். அதுக்கு வேண்டியாவது நீ இந்த மாதிரி யூ ஷுட் பெர்ஃபார்ம் யுவர் ஒர்க், உன்னோட டியூட்டி நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாங்க. பிரதிபலன் எதிர்பார்க்காதே அப்படின்னு. 21 யார் படிக்கிறார் மாதாஜி? ராணி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. சௌமியா மாதாஜி நீங்க படிங்க. ராணி மாதாஜி ரெடி இல்லைன்னு நினைக்கிறேன். சௌமியா மாதாஜி இருக்கேளா? ஹரே கிருஷ்ணா. இதுலயே டைம் போறதே. லதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. என்ன என்னோட சத்தம் கேட்கறது இல்லையா யாருக்கும்? கொஞ்சம் உங்க போட்டோ மறைக்குது எனக்கு. ஆசரதி ஸ்ரேஷக தத்தத் ஏவ தரோ ஜனக தயத் பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கிறானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகின்றது. ஹரே கிருஷ்ணா. அப்படின்னா என்னது? ஒரு கிரேட் பர்சனாலிட்டி யாராவது இருந்தானாக்கா அவங்கள வேற இவெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்லயே எடுத்துக்கலாம். இப்ப நம்ம வீட்டுல ஒரு தலைவி யாராவது இருப்பா, இல்ல தலைவர்னு இருப்பா. நம்ம வீட்டுக்காரர் தான் தலைவர், இல்ல ஒரு மாமனார் மாமியார் இருப்பா, இல்ல ஒரு யாராவது பெரியவங்க இருப்பாங்க, இல்ல நம்மளே தான் கூட்டு குடும்பம் இல்லை தனி குடுத்தனமா தான் இருக்கும் அப்படின்னா எய்தர் குழந்தைகள் நம்மள ஃபாலோ பண்ணுவா, இல்ல இது அம்மாவை ஃபாலோ பண்ணுவா, இல்லடா அப்பாவை ஃபாலோ பண்ணுவா. யார் ஒரு மாதிரி அவங்க கிட்ட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்னா அப்ப நம்ம நல்ல விதத்தை காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறோம் இல்ல வாட் எவர் வி டு. ஏன் நம்ம சோம்பேறியா இருந்தோம்னா அதுக்கு நம்மளே 7 மணிக்கு எழுந்துக்கிறோம்னா அந்த பசங்க எழுந்துக்கணுமோ 6 மணிக்கு 4:30 மணிக்கு எல்லாம் எழுந்துக்காது. அப்ப நம்ம 7 மணினா அப்புறம் அவளை நம்ம படுக்கையில இருந்தே எழுப்பணும். எழுந்திருப்பா, லேட்டா எடுத்து ஸ்கூல் போனோம் காலேஜ் போனோம் அப்படின்னு எழுப்போம். அதெல்லாம் நம்ம எப்படி இருக்குமோ அது போலதான் நம்ம பசங்க இருப்பாங்க. இதுதான் நம்ம இதுல என்ன படிக்கணும்னா we cannot expect anything great from our children. குழந்தைகள்லாம் நல்லா படிக்கணும் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம இருந்தோமா? இல்ல. நம்ம சரி இப்போ இருக்கோமா? அதுவும் இல்லை. அப்ப எப்படி பசங்களை எதிர்பார்க்க முடியும்? அதனால என்ன பண்ணணும்? நம்ம கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்? இப்போ கரெக்டா ISKCON வந்திருக்கு, வந்திருக்கு. ISKCONல நுழைஞ்சு காலையில சீக்கிரம் என்னண்டு இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஒரு மாசம் ஆகும் 2 மாசம் ஆகும். அவங்க கிட்ட சொன்னா என்ன நீங்க இவ்வளவு நேரம் லேட்டா எல்லாம் தூங்குறீங்க? முன்னாடி நானும் தான் தூங்கியிருந்தேன். இப்ப ISKCONல வந்தப்ப நான் இவ்வளவு சீக்கிரம் எழுந்துட்டேன், நீங்களே எழுந்துருங்க. சொல்லவே வேண்டாம், அவளை எழுந்துக்க ஆரம்பிப்பான். என்ன இந்த சத்தம் பஜனை சத்தம் இந்த ஜால்ரா சத்தம் எல்லாம் கேட்கும் போது என்ன கொஞ்சம் கொஞ்சம் அவளுக்கு அலாரம் அடிக்கிற போல இருக்கும். அப்புறம் கண்ணு நல்லாவே முடிச்சு அவளை நம்ம கூட சேர்ந்து ஆரம்பிச்சிடும். நம்ம சொல்லவே வேண்டாம். சோ இது இந்த ஸ்லோகத்தையே சொல்லியிருக்குது. இட் இஸ் நாட் a cooked up story somebody has written. என்னோக்கியோ எழுதியிருக்கா நம்ம படிக்கிறோம் அப்படி இல்ல. பகவான் கிருஷ்ணரே சொன்னது என்னது? யத் ஆச்சரதி சிரேஷ்டரை. எப்படி நம்ம ஆச்சாரம் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்றோமோ தத் ஏவே தரோ ஜனாக ஜனங்கள் நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி அவங்க நம்மளை பின்தொடருவாங்க. இப்போ கிரேட் பர்சனாலிட்டி, ஒரு பொலிட்டிஷியனா இருக்கட்டும், நல்ல ஒரு லீடரா இருந்ததுன்னா அவர் என்ன பண்ணாலும் ஸ்டார்டிங்ல இருக்கும் ஐயோ இவர் சரியா இல்லையா அப்படின்னு இருக்கும். அப்புறம் ஒரு மாதிரி ஒரு ஃபெய்த் வந்துருச்சுன்னா எப்படி அவர் என்ன பண்றாரு எஸ் சார் பின்னாடி போயிட்டு இருப்பார். அது நம்ம வீட்லயும் பொருந்தும், நாட்டிலையும் பொருந்தும், எல்லா இடத்துலயும் பொருந்தும். இப்ப நம்ம வேலை பண்ற இடத்துலயும் அந்த மாதிரிதான். யாரோ நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி இருந்ததுன்னா அவர் என்ன டிசிஷன் எஸ் சார் கோ அஹெட், நீங்க என்ன சொல்றாலும் நம்ம எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லதுக்கு தான் டேக் த டிசிஷன் அப்படிமோ இல்லையா? அந்த மாதிரி நம்ம சோ இந்த ஸ்லோகத்திலேயே சொல்லியிருக்கு எப்படி அந்த பெரிய நம்ம இது நம்ம வீட்லயும் சரி பெரியவங்க எப்படி இருக்காங்களோ அது போலதான் பின்தொடருவாங்க, பாக்கி வாழலாம் அந்த மாதிரி. So whatever action a great man performs, common men follow. இது ஒரு என்னது ஒரு லாஜிக் இது மாதிரி, என்னது ஒரு ஜெனரல் தியரி மாதிரி. And whatever standard he sets, அவர் என்ன எப்படி காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும்னா எழுந்திருப்பா, இந்த மாதிரி ஜப்பா பண்ணோம்னா பண்ணுவா. அந்த மாதிரி நம்ம பெரியவங்க எப்படி சொல்றாங்களோ அது போல அந்த வீடும் அந்த வீட்லயோ நாட்டிலயோ எப்படி இருக்கோ அது போல எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோகத்திலேயே சொல்லிட்டு இருக்கு. எஸ், யாரு படிக்க போறீங்க? சௌமியா மாதாஜி வந்துட்டீங்களா? இருக்க மாதாஜி. சௌமியா மாதாஜி வந்துட்டாலே படிக்கிற மாதாஜி. படிங்க. நான் அப்பயே கூப்பிட்டேனே வரலையே நீங்க. படிங்க. நமே பார்த்தாஸ்தி 32 மாதாஜி என்ன எடுத்து? நமே பார்த்தாஸ்தி கர்த்தா 22 தானே மாதாஜி? ஆமா, உங்க ஆடியோ சரியில்லை மாதாஜி. எனக்கு ஆடியோ டிஸ்டர்பன்ஸா இருக்கு மாதாஜி. அதான் நீங்க பேசுறது கேட்கல சரியா. இப்ப கேக்குறது. ஆனா படிக்கும்.
ஓகே மதர். நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்தயேவ ச கர்மணி. வெரி நைஸ். படிங்க. புக் இருக்கு இல்லையா? பிரதாவி மகனே, மூவுலகங்களிலும் நான் செய்ய வேண்டிய கடமை ஏதும் இல்லை. எனக்கு தேவையோ நான் அடைய வேண்டியதோ ஏதும் இல்லை. இருந்தும் நான் விதிக்கப்பட்ட கடமைகளில் ஈடுபட்டுள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப என்ன சொல்ற, இதெல்லாம் உங்களுக்கு வேண்டிதான், ஜனங்களுக்கு வேண்டி நான் இதெல்லாம் சொல்றேன். ஜனங்கள்னா என்னது, எல்லா பப்ளிக் மனுஷாளுக்கு எல்லாம் வந்து நான் இந்த மாதிரி விதியெல்லாம் விதிமுறையெல்லாம் கொடுத்துருக்கேன். ஆனா எனக்கு ஒன்னும் அதெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம், ஒரு இதுல ஜெயிலர் இருக்காங்க. இப்ப ஜெயில வந்து இருக்கிறவங்க எல்லாரும் ஜெயில் கைதியா இல்ல. ஜெயிலர்னு ஒருத்தர், அவர் வந்து ஜெயிலுக்குள்ள இல்ல, அவர் ஜெயிலுக்கு வெளியில இருக்காரு. எல்லாம் ஒழுங்கா ஃபாலோ பண்றானான்னு பாக்குறதுக்கு, அந்த ஒரு ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றதுக்கு. ஆனா இஸ் சப்போஸ் டு பி இன்சைட் த ஜெயில் அண்ட் வந்து எல்லா அவளுக்கு டாஸ்க் கொடுக்கறதெல்லாம் பண்ணும். அந்த வேலை, கல்லு உடைக்கிற வேலை, அந்த வேலையெல்லாம் பண்ணுமா? இல்ல, அவரு ஜெயில தான் இருக்காரு. ஆனா வேலை பாக்குறார். அவர் வந்து விதிமுறைகள் கொடுத்திருக்காரு. அது ஜெயிலர் யாரு வந்து தப்பு பண்ணி ஜெயிலுக்குள்ள இருக்காளோ அவளுக்கு தான் அது ஒரு எக்ஸாம்பிள். அந்த மாதிரி இப்ப ஸ்கூல் நடத்துறோம் அப்படின்னாலே என்னது, பிரின்சிபல் வந்து சர்டன் ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் கொடுத்திருப்பா டீச்சர்ஸ்க்கு. ஆனா பிரின்சிபல் அதை ஃபாலோ பண்ணல, அவருக்கு வேற ஏதோ வேலை இருக்கும், அவ அதை பண்ணுவான். ஆனா டீச்சர்ஸ்க்கு இந்த வேலையெல்லாம் கொடுத்திருப்பா. இப்ப எல்லாம் அவ லெவல், நம்ம எந்த லெவல்ல இருக்கோம் நம்ம அதெல்லாம் புரிஞ்சு பாத்துக்கலாம். இப்ப நாட்டுல வந்து பொலிட்டிஷியன்ஸ் இருக்காங்க இல்லையா, பெரிய தலைவர் என்னது, நமக்கு ஒரு இது பண்றதுக்கு வேண்டிதான் ரூல்ஸ் ரெகுலேஷன். அதுக்கு அவ வந்து ஸ்பீடிங் பண்ணக்கூடாது, ரெட் லைட் எல்லாம் நிக்கணும்னா அவ பாட்டுக்கு போவாளாம், அது கிடையாது. அந்த மாதிரி இது என்னது மீறி போறது இல்லை. இல்ல ரொம்ப பெரிய பிரைம் மினிஸ்டர் மாதிரி வந்ததுனாக்கா சிக்னலே ஆஃப் பண்ணிடுவான், அவள் பண்ணி வழியை நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுருவா, அது வேற விஷயம். ஆனா இதுல என்ன சொல்றேன்னா, பகவான் சொல்ற இதெல்லாம் உங்களுக்கு வேண்டிதான் நான் இதெல்லாம் பண்ணி சொல்லியிருக்கேன். there is no work prescribed for me. எனக்கு வேண்டி இந்த மாதிரி எல்லாம் வேலையெல்லாம் கிடையாது. நான் அதை விட அப்பாற்பட்டவன். எனக்கு இந்த மாதிரி வேலை பண்ணி எனக்கு ஏதாவது பொருள் அடையணும்னு கிடையாது. அண்ட் ஐ நீட் நாட் obtain anything. அதான் எனக்கு ஒண்ணும் வேண்டாம், இந்த காரியம் பண்ணி எனக்கு ஏதாவது கிடைக்கணும்னு அந்த மாதிரி ஒரு இது கிடையாது. ஐ எம் engaged in prescribed duty. இருந்தாலும் நான் வந்து எல்லாம் prescribed duty என்ன உண்டோ, என்னோட என்ன இது உண்டோ, டியூட்டி உண்டோ, அதை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னோட டியூட்டி பண்றதுனால எனக்கு இது வரும், இதை நான் ஃபாலோ பண்ண அந்த மாதிரி இருக்கா, அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா அவர் வந்து பகவான், அப்பார்ட் ஃப்ரம் நம்ம நார்மல் பீப்புளை விட அவர் வந்து அப்பாற்பட்டவர். எஸ். இப்ப யார் படிக்க போறாள்? இவங்க இந்த மாதாஜி, நாகமல் மாதாஜி, அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ண முடியாது. படிங்க மாதாஜி, எப்பவுமே விட்டு போயிடுறது நீங்க கடைசியில தான். ஹேண்ட் ரைஸ் இல்லை இல்லையா, இப்ப பேரு பின்னாடிதான் வருது. படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. யதி ஹ்யம் ந வர்தேயம் நவர்தேயம் ஜாது கர்மண்ய தந்திரிதஹ மம வர்த்மானு வர்த்தந்தே மனுஷ்யாக வார்த்த சர்வசுக. வெரி நைஸ். படிங்க. உங்ககிட்ட புக் இல்லையோ மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நாகமான் மாதாஜி, மீனிங் இல்ல மாதாஜி, புக் இல்ல. ஓகே. ஏனெனில் விதிக்கப்பட்ட கடமைகளை கவனத்துடன் செயலாற்ற நான் எப்பொழுதாவது தவறினால் மனிதரெல்லாம் நிச்சயமாக என் பாதையையே பின்பற்றுவர். ஒரு நிமிஷம். ஏனெனில் விதிக்கப்பட்ட கடமைகளை கவனத்துடன் செயலாற்ற நான் எப்பொழுதாவது தவறினால் மனிதர் எல்லாம் நிச்சயமாக. இங்கிலீஷ்ல படிச்சோறேன். ஹரே கிருஷ்ணா. சிலப்பெல்லாம் தமிழ் கொஞ்சம் தடுமாறுது. For if I ever failed in to engage in carefully perform prescribed duties, oh Partha, certainly all men would follow my path. அப்படின்னா என்ன, இது கரெக்டா புரியாது. என்ன சொல்றாங்கன்னா, ஆனா நான் என்னோட பாதையில நான் தவறி நான் வந்து பண்ணாம இருந்தேனாக்கா அதையேதான் எல்லாரும் பின்பற்றுவா இல்லையா. நான் பண்ணலன்னா யாரும் பண்ணவும் மாட்டாங்க, நான் பண்ணினாதான் எல்லாரும் பண்ணுவாங்க. அதனாலயே நான் பண்ணிட்டு இருக்கேன். யார் சொல்றாரு? கிருஷ்ணர் சொல்றாரு. அதனாலயே நான் பண்றேன். ஆனா இந்த பிரிஸ்கிரைப் டியூட்டி பண்ணினதுனால எனக்கு ஏதோ வரப்போறது, அதை சார்ந்து நான் இல்லை. ஆனா நான் பண்ணல, நான் பீயிங் லீடர், நான் உங்களுக்கு எல்லாம் லீடரா இருக்கேன் இல்லையா. இப்ப கிருஷ்ணாங்கிறது ஒரு லீடர் தான். அப்ப உங்களுக்கு எல்லாம் லீடரா இருக்கேன். நானே என்னோட வந்து டியூட்டிஸ் எல்லாம் பண்ணலன்னா நீங்க அதே போலதான் பண்ணிட்டு இருப்பீங்க, நீங்களும் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. யூ வில் நாட் ஃபாலோ மை இது. நான் கிருஷ்ணரே பண்ணலையே, அப்ப நான் ஏன் பண்ணோம், அந்த மாதிரியே நினைச்சிருப்பாங்க. சோ அதனால பீயிங் லீடர் நீ வந்து பண்ணிதான் ஆகணும், உன்னோட டியூட்டி பண்ணிதான் ஆகணும். எல்லா இதுவும் சொல்றாரு அவர். ஏன்னா அவர் எப்படியாவது சண்டை போட வைக்கணும். உத்திஷ்டா கௌந்தேயா, ஏந்திரு அர்ஜுனா, ஏந்திரு சண்டை போடு, இதுதான் சொல்றாரு அவர் ஒரு இதுலயும்.
எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? ஐ திங்க் எல்லாரும் ஒரு வாட்டி படிச்சுட்டோம்னு நினைக்கிறேன் இல்லையா? ஒரு அருள் செல்வம் பிரபுஜி படிக்கலையே. ஹரே கிருஷ்ணா. அருள் செல்வம் பிரபுஜி இருக்கேளா? ஹரே கிருஷ்ணா, ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகுது. ஓகே, தீபா செல்வம் மாதாஜி ஆரம்பிச்சிருப்போம். ஏன்னா ஓகே படி. உஷி தேயுரிமே லோகா நகுர்யம் கர்ம சேத் அகம் சங்கர்ஷ்ய ஹர்ஷா ஷியாமம் உபஹன்ஷ்யாம் இமாக பிரஜாக. நான் செயலாற்றுவதை நிறுத்தினால் இவ்வுலகங்களெல்லாம் அழிவடையும். தேவையற்ற ஜனங்களின் படைப்புக்கு காரணனாகி எல்லா உயிர்களின் அமைதியையும் அளித்தவனாகவும் நான் ஆகிவிடுவேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப எனக்கு அந்த வேர்டு நினைவு வந்துருது. அன்வான்டட் பாப்புலேஷன், வர்ணசங்கரா, அதான் அந்த பேரு. நான் சொன்னேன் இல்லையா, அது வேற எதுலயோ டைம்ல அந்த இது நினைவு வரும். இந்த வேர்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். வர்ணசங்கரா நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்லயும் படிச்சிருக்கோம். என்னது அதோட அர்த்தம்னாக்கா, லீகலா குழந்தை பிறக்காம, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஹெட்லாக்ல குழந்தை பிறக்காம, அதுக்கப்புறம் அந்த ஹஸ்பண்ட் இறந்து போய் வேற யாராவது சொல்லுவாங்களே, சரி நான் உன்னோட குடும்பத்தை காப்பாத்துறேன் அப்படிம்பாங்க இல்லையா? அப்ப அந்த குடும்பத்தை சும்மா காப்பாத்துவார எதிர்பார்ப்பு இருக்குமே. அப்ப அந்த அந்த லேடியை யூஸ் பண்ணினா என்னது, திரும்பி கல்யாணம் பண்ணிக்கவும் முடியாது. ஏன்னா அந்த பொம்மநாட்டி ஒரு இது விடோ ஆயிருப்ப, கல்யாணம் வேற ஒரு கல்யாணம் இவர் பண்ணிட்டு இருப்ப. அப்ப இருந்தாலும் குழந்தை எல்லாம் பிறக்கும். அப்ப அந்த குழந்தைக்கு என்ன பேரு? வர்ணசங்க. குழந்தை பேர் இல்ல, அந்த மாதிரி ஒரு குடும்ப நிலைமை என்னது? வர்ணசங்கரஹா. ஏன்னா இதுல வந்து அன்வான்டட் பாப்புலேஷன் வந்த உடனே எனக்கு அந்த பேரு நினைவு வந்து, அது வரைக்கும் இருந்தது மறந்து போயிடும். ஓகே, சோ அதனால என்ன சொல்றாங்க, நான் வந்து என்னோட டியூட்டியை நான் பண்ணல. நான் என்னெல்லாம் டியூட்டி, மழை வர காலத்துல மழை பெய்யணும், என்னோட டியூட்டி நான் பண்ணிட்டு தான் இருக்கணும். நீங்க உங்க டியூட்டி என்னது? யஜ்ஞம் பண்ணணும், யாகம் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். நான் என்னோட டியூட்டி மழை பெய்யும் போது மழை, காலையில வெயில் என்னது, சூரிய பகவான் வெயில் வரணும், இந்த மாதிரி நான் என்னோட டியூட்டி பண்ணலன்னா, இஃப் ஐ டிட் நாட் பர்ஃபார்ம், என்னோட டியூட்டியை நான் பண்ணலைன்னா என்ன ஆகும்? இந்த ஹோல் வேர்ல்டு வந்து எல்லாமே அழிந்து போயிடும். அழிந்துன்னா என்னது, ஒண்ணும் ஒரே பஞ்சமா இருக்கும், இல்லாட்ட ஒரே ஃப்ளட் ஆயிடும், ஒரே இது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிடும் எல்லாம். அப்ப நான் என்னோட டியூட்டியை நான் பண்ணிதான் ஆகணும். அது வந்து ஐ வுட் பி காஸ் ஆஃப் கிரியேட்டிங் அன்வான்டட் பாப்புலேஷன். அப்புறம் என் காரணம் எல்லாம் வர்ணசங்கரா வந்துடும் அப்படின்னு. என் காரணம் என்னது? ப்ராஜெனி, அன்வான்டட் ப்ராஜெனி வந்துடும். என் காரணம் லீகலா பிறக்காம குழந்தைகள்லாம் பிறக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதனால எல்லாமே டிஸ்ட்ராய், பீஸ் ஆஃப் ஆல் லிவிங். எல்லாருக்கும் ஒரு மன அமைதி குலைந்து போயிடும். அதனால ஒன்னும் உருப்படியா ஒன்னும் நடக்காது. அதனாலயே நான் என்னோட டியூட்டி பண்ணிட்டு இருக்கேன். இல்லாட்டா என்னோட டியூட்டி பண்றதுனால எனக்கு ஏதோ எதிர்பார்ப்பு, எனக்கு இது மெட்டீரியலிஸ்டிக் திங் வரும், அந்த மாதிரி எதிர்பார்க்காதே. நான் உங்களுக்கு எல்லாம் நல்லதுக்கு வேண்டிதான் என்னோட டியூட்டி நான் பண்றேன். அது போல நீ உன்னோட டியூட்டி பண்ணணும். அதனால உத்திஷ்டாக்கம் தெரிய திரும்பி அவர் அதே தான் சொல்றாரு. ஒரு ரீசனா சொல்லி அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. இதனால நீ என்று நீ சண்டை போடு, பி எ லீடர் மாதிரி இருந்து நீ பண்ணிதான். எதிர்பார்ப்பு ஒண்ணும் வச்சுக்காதே, ஆனா நீ பண்ணினாதான் பின்வரும் காலத்துல உன்னை வந்து ஒரு எக்ஸாம்பிளா வச்சுட்டு, இல்ல இவ்வளவு கஷ்டத்துலயும் அப்படி அர்ஜுனா ஃபைட் பண்ணா, அது போல நம்மளும் நம்ம டியூட்டி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைப்பாங்க. எஸ், அடுத்தது 25 யார் எடுக்க போறாங்க மாதாஜி? சேத்துலட்சுமி மாதாஜி எடுங்க. ஆர்டர்லயே போட்டுனா தீபா செல்வன் மாதாஜி, அப்புறம் சேத்துலட்சுமி, ஜெயப்பிரியா, சௌமியா மாதாஜி, லதா மாதாஜி, அப்புறம் கீதா மாதாஜி படிச்சா சரி, ஏன்னா சிலப்போ ஆடியோ ப்ராப்ளம் இருக்கு. தனலட்சுமி மாதாஜி, நாகமான் மாதாஜி, இந்த ஆர்டர் நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. யார் படிக்கல நெக்ஸ்ட் இவா எடுத்துடலாம். சேத்துலட்சுமி. ஹரே கிருஷ்ணா. சக்த கர்மண்யவித் வம்சோ யதா கூர்வந்தி பாரத கூர்யாத் விதாம் அசக்த சிகீஷு லோக சங்கிரகம். பலனில் பற்றுதல் கொண்டுள்ள அறிவற்றவன் தனது கடமைகளை செய்வதைப் போலவே அறிஞரும் கடமையை செயலாற்றலாம். ஆனால் பற்றுதல் ஏதுமின்றி பொதுமக்களை சரியான பாதையில் வழி நடத்துவதற்காகவே அது செய்யப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. அப்படின்னா என்னது? பலனில் பற்றுதல் கொண்டுள்ள, நார்மலி பலன்ல பற்றுதல் உள்ளவாதான் வந்து அவ டியூட்டி பண்ணுவா. ஏன்னா நம்ம வேதாசம் என்னெல்லாம் கொடுத்துருக்கு, இது என்னது அந்த இதெல்லாம் கொடுத்துருக்கேன், என்னது அஸ்வமேத யாகம், என்னவோ கிடைக்கிறதுக்கு தான் அஸ்வமேத யாகம். அப்புறம் என்னது இந்த ராம இதுல படிச்சோமே, என்னது பேரு மறந்தே போயிடுறது. அந்த யாகம் பண்ணாதானே இப்ப ராமர் லட்சுமணன் எல்லாம் பிறந்தார். பேரு மறந்து, என்ன பேரு?
புத்திர காமேஷ்டி யாகம். இப்ப புத்திர எல்லாம் கொடுத்துருக்கு, அதுல என்னெல்லாம் கொடுத்துருக்கோ அது போல் பண்ணினா டெஃபினட்டா யூ வில் கெட் த பெனிஃபிட் ஆல்சோ. சோ இதுல என்ன சொல்லியிருக்கு, பலன் உள்ள பற்றுதல் கொண்டுள்ளவாள்லாம் இதெல்லாம் பண்ணுவா. அறிவற்றவன் அவளெல்லாம் அறிவற்றவன்னே சொல்லியிருக்கா. ஆனா பலன்ல வந்து அவ ஒரு நிமிஷம் தண்ணி குடிச்சுடுறேன். பலனில் பற்றுதல் கொண்டுள்ள அறிவற்றவன் தனது கடமையை செய்வதை போலவே அறிஞர்கள்னா இப்போ பிரபுபாதா உட்காந்து இதுதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். இவருக்கு 70 வயசுக்கு மேல என்ன வேணும், ஒண்ணும் வேண்டாம். இருந்தாலும் பிரச்சாரம் பண்றதுக்கு போனாரா, எல்லாம் பண்ணினாரா. அவருக்கு இதனால என்ன கிடைக்க போறது அது எதிர்பார்க்கவே இல்லையா. அவர் வாழ்ந்து முடிஞ்ச எல்லாம் ஆயாச்சு, முன்னூறு பாக்கி எல்லாரும் நல்லா வாழணும், எல்லாரும் பின்பற்றணும்னு சொல்லிட்டு ஃபாரின்ல போயிட்டு அவளையெல்லாம் அந்த மாதிரி குடும்பம் எல்லாம் வச்சு அவளையெல்லாம் டிஃப்ரெண்ட் ஆடையெல்லாம் உட்க வச்சு அவளையெல்லாம் வெங்காயம் பூண்டெல்லாம் சாப்பிடாம வச்சு நான்வெஜ் தூக்கி நான்வெஜ்ல ரொம்ப இது அவெல்லாம் நான்வெஜ்லயே வளர்ந்தவா. அதெல்லாம் விட்டுட்டு வெங்காயம் கூட எடுக்க முடியாம பூண்டு எடுக்க முடியாம அந்த மாதிரி டீ காஃபி எடுக்க முடியாம அந்த லெவலுக்கு அவர் கொண்டு வந்துட்டார். சோ அவ இப்ப என்ன சொல்றாரு, இதுல அறிஞர்கள் கடமையை செயலாற்றலாம். இது எந்த பற்றுதல் உள்ளவாறே அந்த மாதிரி கடமையை வந்து செய்வதை போலவே அறிஞர்களும் அந்த மாதிரி கடமை பண்ணலாம். ஆனால் பற்றுதல் ஏதுமின்றி பொதுமக்களுக்கு சரியான பாதையில் வழி நடத்துவதற்காகவே அது அவர் செய்யப்படும். அவர் அந்த மாதிரி செயல்கள் செய்கிறார். இவருக்கு இப்போ பர்சனல் பெனிஃபிட் ஏதாவது வேணுமோ, அவரு ஆயாச்சு, பசங்க எல்லாம் பிறந்து எல்லாம் முன்னுக்கு வந்து எல்லாம் ஆயாச்சு. இவர் பண்ணினது எப்பவுமே தொண்டு மாதிரி. இப்ப அறிஞர்கள் என்ன பண்றா, வேறொரு இவாளுக்கு மத்தவாள்லாம் நம்மளை ஃபாலோ பண்ணணுமே, அவளாம் நல்ல வழியில கொண்டு வரணுமே சொல்லிட்டு அவ வந்து அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணி அவங்க இது ஒரு வழி நடத்துறாங்க எல்லாரையும் அப்படி. எஸ், இது வந்து ஒரு அனாலிசிஸ் ஆஃப்டர் லாங் டைம் வந்திருக்கு. கற்றறிந்த மற்றும் அறியாமை மக்கள் எவ்வாறு செயல்படுகிறார்கள், டிஃபரன்ஸ் இன் டிசைர்ஸ், அவரோட ஆசைகளுக்கு என்னெல்லாம் வேறுபாடு இருக்குன்னு பார்க்கலாம். வந்து செல்ஃப் ரியலைஸ் பீப்புள், இவாள செல்ஃப் ரியலைஸ் நேத்தைக்கே பார்த்தோம். எல்லாம் யாரோட சத்தம் வந்துட்டே இருக்கு, யாரோட தெரியும், சௌமியா மத்தாஜி. எஸ், அப்போ இது என்ன சொல்றாங்கன்னா, கிருஷ்ணர் உணர்வுல சமைக்கிறாங்க, கிருஷ்ணர் உணர்வுல எல்லாம் கிளீன் பண்றாங்க, கிருஷ்ண உணர்வுல சாப்பிடுறாங்க, பஜனை பண்றாங்க. இவன் அவர் வந்து ஸ்வீப் பண்றார், என்னது வேலை பண்றார், கிளீனிங் வேலை பண்றார். அப்ப கூட கிருஷ்ணர் உணர்வுல பண்றார். அப்ப தன்னை உணர்ந்தவர் எல்லாம் செல்ஃப் ரியலைஸ் பீப்பிள்னா, இந்த பாடிக்கு நான் என்ன கொடுத்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு தான் போறேன். என்னோட உணர்வு என்னது, கிருஷ்ண உணர்வுல இருந்தா அதுதான் நான் வந்து இப்ப வேலை பண்ணிட்டே இருக்கும்போது இறந்து போனாலும் என்னத்தை கொண்டு போவேன், அந்த உணர்வுகள் பகவானை பத்தி என்னெல்லாம் நினைச்சுட்டு இருக்கேனோ அதுதான் எங்க கூட வரும். அந்த மாதிரி அவ தெரிஞ்சுட்டு இருக்காங்க. சோ இவ என்னது, சாட்டிஸ்பாக்சன் ஆஃப் கிருஷ்ணா சென்சஸ். அவங்க என்ன பண்றாங்க, கிருஷ்ணரின் புலன்களில் திருப்தி அடைந்து அவங்க வேலை பண்றாங்க. இதே வேற எப்படி, ஓகே இங்க வந்து ஒர்க் வித்தவுட் அட்டாச்மெண்ட். அவங்களுக்கு வந்து சரி வேலை பண்றோமே, இதனால எனக்கு என்ன எல்லாம் என்ன வந்து பெருமையா சொல்லுவாளா, நான் வந்து இவ்வளவு நைவேத்தியம் பண்றேன், இப்ப என்ன எல்லாம் பாக்குறாங்களா, நான் ஓ நீ நல்லா பண்றியே அப்படின்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டா. அவன் பாட்டுக்கு அவளோட இதுல கிருஷ்ண உணர்வுல அவ பண்ணிட்டே இருப்பான். அதே போல ரிசல்ட்ஸ் ஆஃப் ஒர்க் எப்படி, பழங்களுக்கு இணைப்பு இல்லாமல் வேலை செய்யுங்கள், வேலையின் முடிவுகள், வேலை செய்யணும்னா என்னது, ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன். அவங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் எதிர்பார்ப்பு இல்லாம அதை ஜஸ்ட் கண்டினியூ டூயிங். அப்புறம் ஏன் அது பண்றாங்க, ஒரு முன்மாதிரியை வைத்து மக்களை சரியான பாதையில் அழைத்து செல்ல வேண்டும். அதுக்கு வேண்டிய அவங்களுக்கு ஒண்ணுமே வேண்டாம். ஆனா என்ன பார்த்து இன்னும் நிறைய பேர் என்ன பின்பற்றார்கள்னா ரொம்ப நல்லது. என்ன பார்த்து நிறைய பேர் இம்ப்ரூவ் ஆகி என்ன மாதிரி இருக்காங்கன்னா தட் வில் பி பெஸ்ட் அப்படின்னு. அப்புறம் வேற மனுஷாலாம் எப்படி இருக்காங்க, அறிவற்றவர் தட் இஸ் இக்னோரண்ட் பர்சன் எப்படி இருப்பாங்க, ஒருவரின் சொந்த புலன்களின் திருப்திக்காக வாழ்வார். பணத்தை நல்லா சம்பாதிக்கணும், நல்ல இன்பமா வந்து சிகரெட் எல்லாம் குடிச்சா ரொம்ப இன்பமா இருக்குன்னு சிகரெட் குடிப்பாங்க, சீட்டு விளையாடுவாங்க, கேம்பிளிங், கள்ளு, இது இந்த வேண்டாத சகவாசம், இதெல்லாம் பண்ண ஒரு திருப்தி. ஆனா என்ன, அதெல்லாம் பௌதிக திருப்தி தான் இருக்கும். அப்புறம் நாளைக்கு இன்னும் அதை வந்து தூபம் போட்டு இன்னும் நிறைய தான் பணம் இவ்வளவு போறோம் அப்படின்னு யாரு இருக்கா, இவ்வளவு பணம் போறோம் அப்பா இனிமே சம்பாதிச்சு இனிமே நான் வந்து பகவானை இது பண்றேன் அப்படிம்பாங்களா, இல்ல இன்னும் பணம் இன்னும் வேணும், இன்னும் வேணும், கேம்பிளிங் பண்ணா அதுதான் இன்னும் வேணும். அதனாலதான் கேம்பிளிங் வேண்டாங்கிறது. ஏன்னா அது பழக்கம் விட்டு போவாது, இன்னும் வேணுங்கிற பேராசை வந்துடும் நமக்கு. அதே போல சிகரெட் ஒரு வாட்டி குடிச்சா போறோம்னு சொன்னோமா, இன்னும் அதை குடிச்சா ரொம்ப ஆனந்தமா இருக்கேன், இன்னும் ஒண்ணு குடிக்கணும், அப்புறம் ஒரு நாளைக்கு 4 குடிக்கலாம், அப்புறம் எந்த நேரமும் அதை செயின் ஸ்மோக்கிங் மாதிரி பண்ணிட்டே இருக்கலாம். இந்த ஆசை வளர்ந்துட்டே போகுமே தவிர கம்மியாகும். அதெல்லாம் பௌதிகத்துல இதுதான் ப்ராப்ளம் இருக்கு. இதே கிருஷ்ண உணர்வுல இருந்ததுன்னா அது இன்க்ரீஸ் ஆகிட்டு போனா ரொம்ப நல்லது. நம்ம கூட ஹரே கிருஷ்ணா எல்லாம் மியூட் பண்றீங்களா ப்ளீஸ், யாரு இது ப்ளீஸ் மியூட் பண்ணிடுங்க. ஓகே, அப்ப இதுல என்ன ஆயிடும், ஒர்க் வித் அட்டாச்மெண்ட் டு ஃப்ரூட்ஸ். இதுல எதிர்பார்ப்பு இருக்கும். சீட்டு விளையாடுறோமா, ஹரே கிருஷ்ணா ஒரு நிமிஷம் நானே பண்ணிடுறேன், யாரு
கீதா மாதாஜி மியூட். ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. எஸ். அப்ப இதுல என்ன பண்றாங்கன்னா அட்டாச்மெண்ட் இருக்கு. எந்த வேலை பண்ணாலும் ஒரு எதிர்பார்ப்பு. கேம்பிளிங் விளையாடினா நான் ஜெயிக்க போறேன்னா இல்லையா, அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு கள்ளு குடிச்சோம்னாலும் இதுல எனக்கு கிக் கிடைக்கிறதா இல்லையா, ஒரு இந்த மாதிரி ஃபீமேல்ஸ் இந்த மாதிரி அததான் லீகல் என்ன இல்லீகல் இதெல்லாம் பண்ணினோம்னாலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி பண்ணும்போது என்னது ரிசல்ட்ஸ் ஆஃப் ஒர்க்ல அவங்க எதிர்பார்க்கறாங்க. பழங்களுக்கான இணைப்புகளுடன் வேலை செய்கிறார்கள். வேலையின் முடிவு அதுதான். அப்ப இதுல அவளுக்கு திருப்தி கிடைக்காது. இவாள் அறிவற்ற நபர்கள். அடுத்தது யாரு மாதாஜி? எல்லாம் மியூட்ல இருக்கும் மாதாஜி, ரொம்ப கஷ்டமா இருக்கீங்க. ஓகே, அடுத்த சேத்துலட்சுமி மாதாஜி படிச்சுட்டீங்க. ஜெயப்பிரியா மாதாஜி படி. அப்புறம் நாகம்மா மாதாஜி அதுக்கு அடுத்து எடுத்துடுங்கன்னா நீங்க அன்மியூட் பண்ணிருக்கீங்க. உங்க வீட்லயே சத்தம் வருது இல்ல, அதனால அன்மியூட் பண்ணாலும் பரவாயில்ல. படிங்க ஜெயப்பிரியா மாதாஜி. இல்ல ஜெயப்பிரியா மாதாஜி படிக்கணும். படிக்கிறாங்களா பாக்கட்டும். இருக்காங்க, ஜெயப்பிரியா மாதாஜி இருக்காங்க. படிங்க மாதாஜி. எனக்கு மாதாஜி இல்ல, எனக்கு தெரியலையா? நான் புத்தி வேதம் ஜனயேத் தெரியறதா இல்லையா? இல்ல தெரியலையா? அப்புறம் நீங்க சரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க நாகம்மா மாதாஜி. அப்புறம் ஜெயப்பிரியா மாதாஜி. நபுத்தி வேதம் ஜனயேத் அஞ்ஞானாம் கர்ம சங்கீனாம் ஜோஷயேத் சர்வ கர்மாணி வித்வான் யுக்தக சமாசரன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விதிக்கப்பட்ட கடமைகளின் பலன்களில் பற்று கொண்டுள்ள அறிவற்றவர்களின் மனதை அறிஞர்கள் குழப்பக்கூடாது. செயலிலிருந்து விலகுவதற்கு ஊக்குவிக்க கூடாது. மாறாக பக்தி உணர்வுடன் செயல்படுவதன் மூலம் எல்லாவித செயல்களிலும் கிருஷ்ண உணர்வின் படிப்படியான முன்னேற்றத்திற்காக அவர்களை ஈடுபடுத்த வேண்டும். அப்படின்னா என்னது? யாரெல்லாம் இக்னோரன்ட்ல இருக்காங்க, யாருக்கு அறிவில்லாம செயல்பட்டு இருக்காங்க, கிருஷ்ண உணர்வுல இல்லாம சும்மா வேலை செய்யணும் அந்த கழுத மாதிரி வேலை செய்யறாங்க சொல்லுவாங்களே, அந்த மாதிரி. So do not disrupt the minds of ignorant men attached to fruitive result of result. யார் அந்த மாதிரி எதிர்பார்ப்போட பண்றாங்களோ, இப்ப உழவு தொழில் பண்ணினா எனக்கு இவ்வளவு இது விளைச்சல் வரும், அந்த மாதிரி எதிர்பார்ப்போட பண்றாங்களா, அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இதுல நமக்கு என்ன பாடம்? நம்ம வீட்லயும் அப்படிதான். இவங்க எல்லாம் எந்திருக்கவே மாட்டேங்கிறாங்க. எவ்வளவு வாட்டி சொல்லியாச்சு, ஜப்பம் பண்றே மாட்டேங்கிறாங்க. நான் காலையில் சீக்கிரம் எந்திருக்கிறேன், இவங்களை எல்லாம் சொல்லி பார்த்தாச்சு. எதிர்பார்க்க வேண்டாம். அவங்க யாரு இன்னும் அந்த பக்குவம் அடையல, அவங்க எல்லாம் இன்னும் அந்த மாதிரி. சோ அவங்களெல்லாம் நீங்க பகவானே சொல்லியிருக்காரு, அதனால யாரையும் போர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு. சோ யாரெல்லாம் இந்த ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டி நம்ம செயல்களுக்கு ரிசல்ட் எதிர்பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்கள நீங்க போர்ஸ் பண்ணாதீங்க. A learned person should not induce them to stop work அப்படின்னு கிளீனாவே போட்டுட்டார். இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். அதனால யாரையும் நம்ம நான் இவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன் பிரபுஜி, கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நிறைய கம்ப்ளைண்ட் வரும். நோ கம்ப்ளைண்ட். அவங்களுக்கு எப்ப நல்ல முதிர்ச்சி வருதோ அவங்க பண்ணுவாங்க. நமக்கு இன்னைக்கு முதிர்ச்சி வந்திருக்கு, நம்ம பண்றோம். அவங்களுக்கு எப்ப வருமோ அவங்க பண்ணட்டும். அவங்க பண்ணினா அவங்களுக்கு நல்லது. நம்ம பண்ணினோம்னா நம்ம கணக்கு தனி, அவங்க கணக்கு தனி இல்லையா. நம்ம எங்கேருந்தோ வந்திருக்கோம், சேர்ந்து இருக்கோம், பசங்க பிறக்கிறாங்க, எல்லாரும் அவாவா விதிப்படிக்கு வந்திருக்கோம், விதிப்படிக்குதான் செய்ய முடியும். Rather, by working in the spirit of devotion, you should engage them in all sorts of activities. அதனால என்ன பண்ணணும்? அவங்கள கிருஷ்ண உணர்வுல வேலை பண்ணுங்க. பண்றதை பற்றி ஒன்னும் இது இல்ல, ப்ராப்ளம் இல்ல. நீங்க பண்ணுங்க, உழவு தொழில் பண்ணுங்க, வேற என்னெல்லாம் இங்க கொடுத்துருக்காங்களோ எல்லா தொழிலும் நீங்க பண்ணுங்க. இந்த நேரமும் கிருஷ்ணாக்கு முன்னாடி ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் பண்ணுன்னு நாங்க சொல்லல. ஆனா நீங்க பண்ற வேலையிலேயே எப்படின்னா கிருஷ்ணாவோட உணர்வோட நீங்க பண்ணுங்க. நீங்க நிறுத்த வேண்டாம், உங்க வேலையை பண்ணுங்க, ஆனா கிருஷ்ண உணர்வோட பண்ணுங்க. இந்த மாதிரி சொன்னா போகணும் அப்படிங்கிறாங்க. யாரு? கிருஷ்ணாவே சொல்றாரு. அந்த மாதிரி பண்ணும்போது என்னது? கிராஜுவல் டெவலப்மெண்ட் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ். மெதுவா அவங்க கிருஷ்ண உணர்வில வந்துருவாங்க. எஸ். யார் இப்போ? ஜெயப்பிரியா மாதாஜி தானே. யார் படிச்சாங்க இப்போ? நாகமான் மாதாஜி படிச்சாங்க. ஜெயப்பிரியா மாதாஜி படிங்க. பிரகிருதே கிரியமானானி குணைஹி கர்மாணி சர்வஷ அஹங்கார விமூடாத்மா கர்த்தாஹம் இதி மன்யதே. ஹரே கிருஷ்ணா. மீனிங் இருக்கா? உங்ககிட்ட புக் இருக்கா? இல்ல இல்லையா? புக் இல்ல மாதாஜி. மீனிங் அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்ட மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான். ஆக்சுவலி நம்ம எல்லாம் என்ன பண்றோம்னா
குழந்தை பிறந்த சொன்னேன் இல்லையா, குழந்தை பிறந்தோடனே பால் கழறது, அது அது வேணும். அப்புறம் கொஞ்சம் வளர்ந்தப்பறம் என்ன, அது வேணும் இது வேணும். நம்ம எல்லாம் இந்த உலகத்துல பிறந்தோடனே என்ன ஆகுது, இந்த பகவானோட இந்த மாயாதேவிகள் தான். அதெல்லாம் பகவான் ஏற்படுத்திய ஏற்பாடுதான். அவரோட வந்து எக்ஸ்டர்னல் இதுதான், எனர்ஜி தான். அவ வந்து நம்மள வந்து ஆட்டிட்டே இருப்பா. என்னன்னா இது வந்து சத்துவகுணம், இது ரஜோகுணம், இது தமோகுணம். ஒரு நேரம் நம்ம சத்துவகுணத்தை இருப்போம், நல்ல பகவத்கீதா எல்லாம் படிக்கணும் தோணும், நல்ல ஜப்பா பண்ண தோணும். அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் பண்ண வேண்டாம், ஏதோ ஆக்டிவிட்டியில இன்வால்வா இருக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும், கிளீன் பண்ணணும், வெளியில போகணும், அலங்காரம் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு இதுல ரொம்ப ஆக்டிவா இருப்போமா. அப்புறம் ஒரு நேரம் வந்து வரும்போது எப்படி நம்மளே சோர்ந்து போய் வேண்டவே வேண்டாம், எல்லாம் வெறுப்பா இருக்குப்பா, இதெல்லாம் என்ன இருக்கு, இதுல எல்லாம் என்ன கிடைக்கப்படுது அப்படின்னு நம்ம ஆயிடுவோமா. இது என்னது சோம்பேறித்தனம். அப்போ தமோகுணம், இந்த ரஜோகுணம் தமோகுணம் சத்துவகுணம் மாறி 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 நம்மளை வதச்சுட்டே இருக்கும். ஏன்னா நம்ம இந்த பௌதிக உலகத்துல பிறந்திருக்கிறதுனால, இந்த உலகத்துல பிறந்திருக்கிறதுனால இந்த முக்குணங்களும் நம்மளை தாக்கிண்டேதான் இருக்கும். அது வந்து அதுல இருந்து விடுபட முடியாது. சோ அகங்காரத்தினால் இந்த மாதிரி நம்ம என்ன, நான் இருக்கேன். அகங்காரம்னா என்னது, தமிழ் அகங்காரம் ரொம்ப அவளுக்கு அகங்காரம் ஜாஸ்தி அப்படிங்கிறோம், அது கிடையாது. அது வந்து நம்ம வேற தப்பு இதுல நம்ம சொல்றோம். அகங்காரம்னா என்னது, அகம் அப்படின்னா நான்கிற எண்ணம் இருக்கே, அதுதான் அகங்காரம் சொல்றான். நான் இருக்கேன், அந்த இது ஆத்மா என்னது, நான் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த பாடி நான் அந்த மாதிரி நினைக்கும் போது என்னது, அது வந்து ஃபால்ஸ். இப்ப ஈகோ வந்துடுது, நான் தான் எல்லாம் பண்றேன். இப்ப வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சா நான் சம்பாதிக்கிறேன், பகவானுக்கு கிரெடிட்டே கிடையாது. அந்த பகவான் கை கால் கொடுத்துருக்கா, நல்ல புத்தி கொடுத்துறதுனால நம்ம வேலை பண்ணினோம் சம்பாதிச்சோம், அந்த எண்ணமே வராது அவளுக்கு. இன்னொரு நான் சம்பாதிச்சேன், நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், என் அறிவால நான் இவ்வளவு பண்ணினேன், அந்த மாதிரி நினைக்கிறோம். இதெல்லாம் எது, தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கிறார். அவர் வந்து நானே தான் எல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு அவர் நான் தான் எல்லாம் பண்றேன், அந்த மாதிரி எண்ணம் வருது. இது என்னது, இந்த ஃபால்ஸ் ஈகோ யாருக்கு வருது, இது ஆத்மாக்கு தான். பாடி இஸ் ஜஸ்ட் ஆத்மா இஸ் யூசிங் த பாடி. இந்த ஆத்மாக்கு என்னது ஃபால்ஸ் ஈகோ இது வந்துடுது பிகாஸ் ஆஃப் இந்த முக்குணங்கள்னால, 3 modes ஆஃப் மெட்டீரியல் நேச்சர்னால இருக்கு. அது அகங்காரம். அகம்னா என்னது, நான்கிற அந்த எண்ணம் வந்துடுறது. எஸ். அடுத்தது ராணி மாதாஜி படிக்கிறாளா? 28 படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. தத்வவித்து மகாபாஹோ குணகர்ம விபாக யோகோ குணா குணேஷு வர்த்தந்த இதி மத்வா ந சஜ்ஜதே. மீனிங் எனக்கு தெரியல, இங்கிலீஷ்ல தான் இருக்குங்க. பலம் பொருந்திய புஜங்களை உடையவனே பக்தியில் செயல்படுதல் மற்றும் பலனை நோக்கி செயல்படுதல் இவற்றின் வேறுபாட்டை நன்கு அறிந்திருப்பதால் பூர்ண உண்மையின் ஞானம் உடையவன் புலன்களிலும் புலனுகர்ச்சியிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. அப்படின்னா என்னது, ஒன் ஹூ இஸ் நாலேஜ் ஆஃப், என்ன நல்லா புரிஞ்சுட்டு இருக்கிறவன். ஏன்னா அர்ஜுனனே சொல்றாரு, அவர் புஜம் உள்ள நல்ல மைட்டி ஆர்ம்டு, நல்ல வந்து புஜம் என்னது இருக்கு, பலம் பொருந்திய புஜங்கள், நல்ல பலம் பொருந்திய புஜங்கள் உடையவனே உனக்கு வந்து நல்லா தெரியும் நான் யாரும் நல்லா புரிஞ்சுட்டார். And oh mighty Allah does not engage himself in senses and sense gratification. உனக்குன்னு என்னது ஆசை அதெல்லாம் நீ வந்து திருப்திப்படுத்தணும்னு எல்லாம் நீ எதிர்பார்க்கறது கிடையாது. நோயிங் வெல், உனக்கு நல்லா தெரியும் ஒர்க் வித் டிவோஷன்னா எப்படி, பகவான் மீது நம்ம வந்து எப்படி வந்து எல்லா வேலையும் பண்ணணும்னு தெரியும். அண்ட் வேலை எதிர்பார்ப்போட வேலை பண்றோம், அது ரெண்டுத்துக்கும் உனக்கு டிஃபரன்ஸ் தெரியும். என்ன வந்து நல்லா புரிஞ்சுட்டு இருக்க, உனக்கு இந்த டிஃபரன்ஸும் நல்லா தெரியும். என்னது பல நோக்கி எதிர்பார்த்து நம்ம வந்து ஒரு வேலை செய்யறது எப்படி, இல்ல பல நோக்கு இல்லாம பகவானுக்கு வேண்டி என்னோட ஜஸ்ட் பகவானுக்கு வேண்டி நான் வந்து சேவை பண்றேன், அந்த மாதிரி எண்ணத்தை பண்றது ரெண்டும் உனக்கு நல்லா டிஃபரன்ஸ் தெரியும். எஸ். 29 யார் படிக்கிறாள் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி ரெடியா? ரொம்ப நேரம் ஆச்சு. சௌமியா மாதாஜி ரெடியா? கீதா மாதாஜியா படிங்க. அடுத்த சௌமியா மாதாஜி அப்புறம் விடும்போது ஹேண்ட் பண்ணி வச்சுடுங்களே, ஈஸியா இருக்கும். பிரகிருத்தேரோ குண சம்மோடா சஞ்சத்தே குண கர்மசகா தன்ன 29 மாதாஜி. 29 பிரகிருத்தே பிரகிருத்தே குண சம்மோடா குண சச்சந்தே குண கர்மசு தன்ன ருச்சந்தாவிதோ மந்தான் குருதத்தான் நா விசாலையே. மொழிபெயர்ப்பு. ஜடையத்தின் குணங்களால் மதிமயங்கி அறிவுட்டோர் லௌசிக செயல்களில் முழுமையாக ஈடுபட்டு பட்டுடையோராகின்றனர். குறைவான அறிவுடன் செயல்படுவதால் இத்தகைய கடமைகள் கீழ்த்தரமானவை என்ற போதிலும் அறிவுடையோர் அவர்களை நிலைப்பிரைய செய்ய
கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்ப ஜட இயற்கல இந்த மாதிரி முக்குணங்கள்ல ஈடுபட்டு நம்மளேதான் அந்த மாதிரி இருக்கும். ஜட இயற்கையில நம்ம எல்லாம் அந்த முக்குணங்களால நம்ம வந்து மாட்டின்னு இருக்கோம் இங்க பிறந்ததுனால. சோ bewildered by the modes of material nature. நம்ம எல்லாம் கன்ஃபியூஸ் ஸ்டேஜ்ல தான் இருக்கும். ஒரு நேரம் அப்படி இருக்கும், ஒரு நேரம் சுகம், ஒரு நேரம் துக்கம், ரொம்ப ஆனந்தமா இருக்கும், ஒரு ஏரியா ஒரு பக்கம் வந்து அழுதுன்னு இருப்போம், புலமின்னு இருப்போம். அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து மாட்டின்னு இருக்கோம் இதுல. So ignorant இருக்கும் நம்ம. Ignorant fully engage themselves in material activities and become attached. அதனால என்ன ஆயிடுறோம்னாக்கா இந்த மாதிரி பொருள் ஈட்டுறது என்ன, நம்ம இதுலயே நம்ம வந்து ஒழுந்து இருக்கோம். பகவானை தள்ளி வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் நம்ம பண்ணிட்டு இருப்போமா. அதனால என்ன ஆயிடுறது, நம்ம இதுலயே அட்டாச்சு ஆயிடுறோம். இன்னும் எவ்வளவு சம்பாதிக்கணும், இன்னும் எவ்வளவு வீடு கட்டணும், இன்னும் எவ்வளவு புடவை வாங்கணும், இன்னும் எவ்வளவு நகை வாங்கணும், இதுலயே தான் நமக்கு போறதே தவிர நல்லா பண்ணி சாப்பிடணும் இதுதான் போகுமே தவிர பகவானோட எண்ணம் கம்மியாயிடும். பட் த வைஸ் ஆனா நல்ல ஒரு மாதிரி இப்ப இந்த மாதிரி பகவத்கீதா கிளாஸ்லாம் அட்டென்ட் பண்றவங்களுக்கு எப்பாவது ஒரு நினைவு வரும், இல்ல இதெல்லாம் நம்ம பண்றது தப்பு, இதெல்லாம் என்னது ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது, பண்ணணும் அதுக்கு அவ்வளவு நம்ம அதுக்கு வேண்டிதான் பண்ணணுமே தவிர பேருக்கு வேண்டி பண்ணி முடிச்சுட்டு நம்ம டியூட்டி முடிச்சுட்டோமா பகவான் கிருஷ்ணா ராமா சொல்லிட்டு நம்ம அந்த பஜனை இதுதான் பண்ணிட்டு இருக்கணும். நாம ஜப்பா பண்ணணும். நம்ம காலையில் சீக்கிரம் இதுலதான் வந்து நம்ம divert our attention to that. அப்போ என்ன பண்றாங்க, but the why should not unsettle them. All of these duties are inferior due to performance lack of knowledge. அப்ப அது இதுக்கு முன்னாடி சொன்ன ஸ்லோகம் மாதிரி அப்படியே தெரியாம அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கானாக்கா அவளை விட்டுடுங்கோ. நீங்க ஆனா இம்ப்ரூவ் பண்ணி நீங்க வந்துடுங்கோ வெளியில. ஆனா திரும்பி பௌதிக இதுலயே வந்து சில பேர் வந்து அதுல வெளியில வரவே மாட்டா. அவளை விட்டுடுங்கோ, நோ ப்ராப்ளம். அவளை அந்த மாதிரி அந்த நாலேஜ் கம்மியா இருக்கும் அவங்களுக்கு, அது அந்த இதுல இருக்கட்டும், அவங்களும் வருவாங்க, நம்மளை பார்த்துட்டே வருவாங்க இல்லையா. அந்த ஆச்சரத்தி சிரேஷ்ட அந்த இது படிச்சோமே, நம்மளை பார்த்து புரிஞ்சுட்டு அவங்க ஓஹோ இவா இப்படி இருந்துட்டு எவ்வளவு சந்தோஷமா இருக்கா, எல்லாம் நிறைய கூட இருக்காளே, இப்ப நம்ம மாதிரி இந்த மாதிரி இருக்கணும், நம்மள அவளை மாதிரி பின்தொடரலாம்னு சொல்லிட்டு அவளும் வந்துடுவான் நம்மள பின்தொடர்ந்து. அதனால நம்ம வைஸ் பீப்புள் என்ன பண்ணா அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். லெட் them do whatever they want. சொல்லி பாக்குறது முடியலையா விட்டுடணும் அப்படின்னு. Do not unsettle them. Yes. 30 சௌமியா மாதாஜி படிங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மயி சர்வாணி கர்மாணி சந்நியாஸ்யாத்மசேதசா நிராஷீர்நிர்மமோ பூத்வா யத்யஸ்வ விகதஜஸ்வர. எனவே அர்ஜுனா, என்னை பற்றிய முழு அறிவுடன் உனது எல்லா செயல்களையும் எனக்கு அர்ப்பணித்து பலனில் ஆசைகளினின்றி உரிமையுணர்வையும் மனத்தளர்ச்சியும் கைவிட்டு போரிடுவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சொல்றாங்க, அதனால எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுடு. உனக்கு டியூட்டின்னு என்ன கொடுத்துருக்கேன், உத்திஷ்டா கவுந்தை ஏந்திரு, சண்டை போடு. அதுக்கு அர்ஜுனா ஏந்திரு, அப்புறம் என்னது சண்டை போடு. அதான் சொல்றேன், ஏந்திரனா என்னத்துக்கு, சோர்ந்து இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்காதே, எழுந்திரு சண்டை போடு. என்ன எல்லா பலனும் என்கிட்ட விட்டுடும். I will see to that, surrendering all your works unto me with full knowledge of me. நான் யாரு, உனக்கு கடவுள். நான் உனக்கு வந்து ஒரு நிபந்தனை கொடுத்திருக்கேன், ஒரு இது கொடுத்திருக்கேன், ஒரு என்னது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியா அதை just follow. நீ மட்டும் பண்ணிட்டே போ without desiring for any profit. உனக்கு அதனால என்ன ஆதாயம், அதனால உனக்கு என்ன, உன்னுடைய தாத்தா இறந்து போயிடுவா, குரு, எல்லாம் நீ எதிர்பார்க்கவே பார்க்காதே. நீ பாட்டுக்கு நான் சொல்றேன் நீ பண்ணு அப்படின்னு. வித் நோ கிளைம்ஸ் டு ப்ரொப்ரைட்டர்ஷிப். ஆனது என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே எதிர்பார்க்காதே. நீ பாட்டுக்கு நான் சொல்றேன் நீ பண்ணு. ஃப்ரீ ஃப்ரம் லெத்தார்ஜி அப்படின்னு சோம்பேறித்தனத்தை எல்லாம் விடுவிட்டு நீ வந்து சண்டை போடு. இப்ப இல்ல இதெல்லாம் நமக்கு லெசன். அதனால என்னது, நம்ம டியூட்டியை நம்ம பண்ணிட்டு இருக்கணும். நமக்கு என்ன ஒரு டியூட்டி இருக்கோ, யாரு தூற்றுறாரோ, யாரு பெருமையா பேசுறாரோ அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது. நம்ம டியூட்டி பண்ணிட்டு நம்ம பகவான் நினைச்சு நம்ம வந்து நம்ம பாதையில நம்ம ஸ்திரமா இருக்கணும். நம்ம வந்து நம்மளோட காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறதா இருக்கட்டும், ஜப்பம் பண்றதா இருக்கட்டும். இப்ப 2 வாட்டி பண்ணிட்டு இருந்தோம், 2 மாலை தான் பண்ணிருந்தோம்னா இன்னைக்கு ஏகாதசி, இன்னையில இருந்து ஆரம்பிக்கலாம், இன்னும் டபுள் டைம்ஸ் பண்ணலாம். 4 வாட்டி எல்லாரும் யாரு ஜப்பம் பண்றாலும் அவ 4 பண்ணலாம். ட்ரை டு மேக் இட் 6. அப்ப இன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் இல்லையா. அப்ப அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட லைஃபை இம்ப்ரூவ் பண்ணிட்டு போனோம், நம்ம டியூட்டியும் பண்ணிட்டே போனோம். ஆனா எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. இது ஒரு அனாலிசிஸ் கொடுத்திருக்கா. பர்பஸ் ஆஃப் பகவத்கீதா. பகவத்கீதாவோட நோக்கமே என்னது, சரண்டரிங். உங்கள் எல்லா வேலைகளையும் என்னிடம் ஒப்படைத்தல். எல்லாம் பகவான்கிட்ட ஒப்படைச்சிருவோம். ஒண்ணு உங்களோட ப்ரொப்ரைட்டர்ஷிப்பே பண்ண வேண்டாம். நம்ம வந்திருக்கோம், ஒரு வாடகை வீட்டுல வந்திருக்கோம், இந்த உலகத்துல பிறந்துட்டோம். தப்பித்தவரை என்ன எடுத்து நம்மளோட பழைய செய்கையினாலதான், கர்மானாலதான் வந்திருக்கோம். ஓகே, இங்க நம்ம போனோம், எல்லாம் தற்காலிகமான இடம் தான். நம்ம டியூட்டி ஒரு ஏதோ இடத்த குடும்பத்துல வாக்கப்பட்டிருக்கோம், அதனால பசங்க வந்திருக்காங்க, எல்லாம் பண்றது டியூட்டியா பண்ணி. ஆனா நம்ம எங்க இருக்கணும், மனசெல்லாம் பகவான் நிலைச்சிருக்கணும். அப்புறம் அவளை வந்து போசம் பண்ணக்கூடாது. அதுவும் பகவான் சொல்லிட்டார், என்னது, என்னை பற்றி முழு அறிவோடு நீங்கள் செயல்படுங்கள். வித்தவுட் லாப ஆசைகள் இல்லாமல் பண்ணுங்க.
அப்புறம் வித் நோ கிளைம் ஆஃப் ப்ரோப்ரேட்டேஷன். இல்ல நான் தானே அம்மா, உன்னெல்லாம் நல்லா வழி நடத்தி நான் தானே கூட்டின்னு, ஒண்ணும் இல்ல. நம்ம அதே சாப்பாடு ஒரே மாதிரி நம்ம போட்டு வந்தாலும் ஒரு 4 பசங்க இருந்தாக்கா 2 நல்லா இருக்கும், 2 நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாம் ஒரே லெவல் இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் பின்னாடி இருக்கிறது அவாவா கர்ம பண்ணு அவாவா இது அனுபவிப்பா. அதனால நம்ம சொல்றது எல்லாம் சொல்றது சொல்லிடணும். ஆனா என்னோடதே ஒரு ப்ரொப்ரேட்டர்ஷிப் வேண்டாம். உரிமையாளரா நம்ம மாற வேண்டாம். எல்லாம் பகவானோட குழந்தை தான். சோ உரிமையாளர் உரிமை கோராமல் நம்ம செயல்படணும். அப்புறம் ஃப்ரீ ஃப்ரம் லெத்தார்ஜி. இது ஃபைட். அர்ஜுனுக்கு ஃபைட் சொல்லியிருக்காங்க. நமக்கு யூ லீட் யுவர் லைஃப் அந்த மாதிரி. உன்னோட சோம்பல்லாம் இல்லாம உன்னோட டியூட்டி கரெக்டா பண்ணி, ஆனா என்ன நினைச்சிருந்து எல்லாம் பண்ணு. நீ ஒரு முன்னோடியா, நீ என்ன முன்னோடினா என்ன சொல்லுவா, முன்காட்டியா இருந்து நீ பண்ணிட்டு பின்னாடி அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தா நல்லது. வரலைனாலும் நீ அவங்களெல்லாம் திருத்தி இது பண்ண வேண்டாம், அவங்க வருவாங்க. 31 யாரு ஒரு ரவுண்ட் ஆயிடுதா? எல்லாரும் படிச்சுட்டோமா? எஸ், அருட் செல்வம் பிரபுஜிக்கு இருக்கணும் ப்ராப்ளம் படிக்க முடியாது. ஓகே, சேத்துலட்சுமி மாதாஜி ஆரம்பிப்போம். ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஏமே மதம் இதம் நித்யம் அனுதிஷ்டந்தி மானவஹ ஸ்ரத்தவந்தோ நயஸ்யங் அனசூயந்தோ மேல அப்பஸ்ட் விந்தா வந்த அனசூயந்தோ முச்யந்தே தேபி கர்மபி. ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் என்னுடைய இந்த அறிவுரைகளின்படி தங்களது கடமைகளை நிறைவேற்றுகிறார்களோ, யாரெல்லாம் இவற்றை பொறாமையின்றி நம்பிக்கையுடன் பின்பற்றுகிறார்களோ, அவர்கள் பலநோக்கு செயல்களின் பந்தத்திலிருந்து விடுதலை அடைகின்றனர். பெஸ்ட் ஸ்லோகம் இதுதான். நிறைய இருக்கு, நிறைய பெஸ்ட் ஸ்லோகம். இவ்வளவு சொன்னதுல இது ஒண்ணு பெஸ்ட். ஏன்னா அவர் முற்றுப்புள்ளியே வச்சு விடுற. யாரெல்லாம் என்ன இந்த நான் சொன்ன அறிவுரை எல்லாம் நல்லது தன்னோட கடமை. ஓகே, பகவான் சொல்லியாச்சு, அப்ப இதுதான் எனக்கு பண்ணணும், சந்தேகம் இல்லாம. ஏன்னா பகவான் ஃபுல் நம்பிக்கை இருக்கு. அதனால தானே நம்ம இந்த லெவல்லயே வந்திருக்கோம். லெவல் 2 எதுக்கு வந்திருக்கோம்? அழகா லெவல் 1 முடிச்சுட்டு, ஆமா இவாளுக்கு வேற வேலையில ISKCONல சொல்லி தரான் 18 ஆச்சு முடிஞ்சாச்சு போ, இனிமே நல்லா லெவல் 2 பண்ண மாட்டேன்னு எவ்வளவு பேர் அந்த மாதிரி இருக்கா. நம்ம குரூப்லயே சேர்ந்தவா கூட நிறைய பேர் வரமாட்டேங்கிறா இல்லையா? ஃபர்ஸ்ட் டேல இருந்தே வரது இல்ல. அதனாலதான் அவ பேர்லாம் கீழே போட்டுட்டேன் அட்டெண்டன்ஸ்ல. அப்ப அந்த மாதிரி இருக்கிறவா இருக்கா. நம்ம அப்படி இல்ல, நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. பகவான் சொல்றாரு, அதுல இன்னும் நம்பிக்கை இருக்கு. எஸ், லெவல் 2 பண்ணணும், லெவல் 3 பண்ணணும், அந்த ஒரு ஆசை இருக்கிறதுனால நம்ம பண்ணிட்டு போறோம். அப்ப இதுல என்ன முற்றுப்புள்ளி வைக்கிறாருன்னா, யாருக்கெல்லாம் என்னை பத்தி நல்லா புரிஞ்சுட்டு இருக்காங்களோ, என்னோட அறிவுரைகளை எல்லாம் படிச்சு தங்களின் கடமைகளையும் நிறைவேற்றுகிறார்கள், என்னோட அறிவுரை எல்லாமே கேட்டுக்கிறாங்க, அவள்லாம் யாரெல்லாம் இவற்றை பொறாமையின்றி. ஆமா, கிருஷ்ணர் சொல்றாங்கிறாலே அதான் கரெக்ட் தானா அப்படின்னு ஒரு சந்தேகம் இல்லாம, பொறாமைன்னு என்னது, கிருஷ்ணர் சொல்லி நம்ம அப்படி சொன்னார். ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்பிக்கை இல்லாம இருப்பா. நம்பிக்கை இருக்குன்னாக்கா டெஃபினட்டா நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்ப யாரெல்லாம் அந்த மாதிரி இருக்காங்களோ அவ டெஃபினெட்லி பந்தத்திலிருந்து விடுதலை பெறுவார்கள். அப்போ நமக்கு கிளியர் சிட்டு கொடுத்துட்டார். அதனால கண்ணை மூடிட்டு பகவான் சொல்லியிருக்காரு நம்ம டியூட்டி பண்ணோம். ஆனா பகவான் மென்ஷன் பண்ணோம்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டே இருக்கலாம். ஓகேயா? சோ இதுதான் பெஸ்ட் ஸ்லோகம். ஒன் ஆஃப் இப்போ 4-5 படிச்சதுல இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். எஸ், அடுத்தது 32. எஸ், ஜெயப்பிரியா மதன் படிங்க. ஏதத்வேதத் அப்யசூயந்தோ நானுதிஷ்டந்தி மே மதம் சர்வஞான விமூடாம் ஸ்தான் வித்தி நஷ்டான் சேத்தசஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன சொல்ற? ஆனால் யார் ஒருவன் பொறாமையினால் இந்த அறிவுரைகளை அவமதித்து அவற்றை முறையாக பின்பற்ற தவறுகிறானோ, அவன் எவ்வித ஞானமும் இல்லாதவனாக, முட்டாளாக, பக்குவமடைவதற்கான முயற்சிகள் அனைத்திலும் நஷ்டமடைந்தவனாக கருதப்படுகிறான். ஆனா யாருக்கு இவ்வளவுலாம் படிச்சு விட்டும் திரும்பி ஒரு சந்தேகம், அப்படி கரெக்ட் தானா பகவான் சொல்றது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பகவான் தான் சொன்னாரா இந்த பகவத்கீதான்னு ஒரு சந்தேகம் வரும். சரி, அவர் தான் சொன்னானே, இதெல்லாம் முடியுமா, நடைமுறையில நம்மளால பண்ண முடியுமா? எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம், பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு யாரு பின்பற்றது இல்லையோ அவ எப்படி இந்த பிக்சர்ல கட்டா போடலாம். ஏன்னா நம்பிக்கை இல்ல, நடந்து நான் என்னோட வழிக்கு போயிட்டே இருப்பேன். பகவான் சொல்லியிருக்கார், ஆனா எனக்கு கேட்க பிடிக்கிறது, ஆனா ஃபாலோ பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க எங்க விழதான் போறான். கண்ணை மூடிண்டு கண்கட்டு. கண்கட்டுங்கிறதே என்னது? நம்ம அட்டாச்மெண்ட் தான். அட்டாச்மெண்ட் தான் நம்மளை கண்ணை குருடாக்கிடுறது. இப்ப திருதராஷ்டிர மகாராஜாக்கு என்ன ஆயிடுது? அவருக்கு தெரியும், நல்லா தெரியும் நம்ம பண்றது தப்பு, நம்ம பசங்களை எல்லாம் தப்பு பண்றாங்க, ஆனா தைரியம் கிடையாது. ஏன்னா அது பந்தம் கண்ணை கட்டிடுறது. அப்ப அவர் இல்லாட்டாலே குருடு, பிசிக்கலாவும் குருடு,
மென்டலாவும் அவர் வந்து என்னது இமோஷனலாவும் அவர் அந்த மாதிரி ஆயிட்டார். நம்பிக்கை இல்ல, பகவான் வந்து என்னது கரெக்டா இருக்கணும் அந்த மாதிரி தெரியல. தப்பு பண்ணாலும் அவளை வந்து திருத்தணும்னு சொல்லிட்டு அப்படி தோணல. அதனால என்ன வீழ்ச்சி தான் அடைந்தார் இல்லையா? அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. ஆனா யாருக்கெல்லாம் இந்த ஸ்லோகத்தை அதுவும் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தை எல்லாம் நம்பிக்கையோட பண்ணுங்க, நீங்க எல்லாம் வெற்றி பெறுவீர்கள். இதுல உள்டா யாரெல்லாம் அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாம இருக்காங்களோ, நான் சொல்ற அறிவுரை எல்லாம் யாரு கேட்டுக்கிறது இல்லையோ, இப்ப லெவல் 2ல வந்துட்டு கேட்கலன்னா என்ன பண்ண முடியும்? வீழ்ச்சி திரும்பி லெவல் 1ல இருந்து ஆரம்பிக்கலாம். இல்ல இந்த ஜென்மத்துல இல்லையா ஒரு குருஜி உண்டு, அவர் சொல்லுவார், ஓகே இந்த கிளாஸ் நீங்க இப்ப வரலையா, ஓகே அடுத்த மாசம் வாங்கோ, அடுத்த மாசம் வரலையா இன்னும் 4-5 மாசத்துக்கு அப்புறம் வாங்கோ, அப்போ இல்லையா அடுத்த வருஷம் எல்லாம் பேரம் பேத்தி எல்லாம் பார்த்துட்டு நீங்க எல்லாம் ஃப்ரீயா அனுப்புறம் வாங்கோ. அப்பவும் முடியலையா, கண்ணு காது மூ எல்லாமே கலர்ந்து போயிருப்பேன். கண்ணு தெரியாது, கண்ணாடி போட்டுக்கணும், காது கேட்காது, கேட்பாங்க, நடக்க முடியாது, உட்கார்ந்தா ஏந்திருக்க முடியாது, அந்த லெவல் வந்துடும், உடம்பெல்லாம் தளர்ந்து போயிருக்கும். அப்பவும் முடியாது, ஏன்னா உடம்பு உழைக்காது. அப்ப என்ன பண்ணலாம், அடுத்த ஜென்மம் என்னது பெஸ்ட் ஆஃப் லக், நெக்ஸ்ட் ஜென்மமா, நெக்ஸ்ட் ஜென்மால நீங்க வந்து மனுஷ பிறவிய பிறந்து பெட்டர் லக் நெக்ஸ்ட் ஜென்மா தான் சொல்ல முடியும், வேற வழியே இல்ல. ஆனா மட்டும் சொல்லி பார்த்தாச்சு, அப்போ கேட்கலன்னா பெட்டர் லக் நெக்ஸ்ட் ஜென்மா, அந்த அடுத்த ஜென்மாலையும் நல்ல குடும்பத்துல பிறந்து இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் இருந்தாதான் நம்மளால பண்ண முடியும். நாஸ்திக குடும்பத்தை பிறந்துட்டோம்னா எப்படி, நம்ம குழந்தையா இருக்கும் போதே நாஸ்திகத்தை வரணும்னா அதுதான் படிப்போம் நம்ம. இப்ப நம்ம எல்லாரும் ஒரு ஆஸ்திக குடும்பத்துல இருக்கிறதுனால இதெல்லாம் படிக்கிறோம். ரொம்ப பகவானுக்கு இதெல்லாமே தேங்க்ஸ் தான் சொல்லணும். நம்ம அட்மாஸ்பியரும் நல்லா இருக்கு, வீட்லயே எல்லாரும் அனுசரிச்சுட்டு போறா, நம்ம எல்லாம் இந்த டைம்ல எல்லாம் இல்லாட்ட நீங்க எல்லாம் வழக்கேற்றணும், வீட்டுல வந்து டிஃபன் பண்ணோம், ராத்திரி சாப்பாடு பண்ண எவ்வளவோ இருக்கு. அதனால வீட்டுல உள்ளவாலும் அனுசரிச்சுன்னு போறா இல்லையா? அப்ப அதுக்கு எல்லாமே நம்ம தேங்க்ஸ் தான் சொல்றோம். எல்லாரும் நம்ம கோஆபரேட் பண்றாங்க. அப்ப இதுல என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கேட்டு நடக்கணும். அப்படி கேட்டு நடக்கலையா, அப்போ வீழ்ச்சி தான், அவங்களுக்கு எல்லாம் வந்து வீழ்ச்சி தான். they get befooled and ruin their endeavors for perfection. perfection பாக்குறாங்க, ஆனா அதுல இருந்து அவங்களுக்கு முடியாது, பர்ஃபெக்ஷன் கிடைக்காது. எஸ், அடுத்தது 33. யார் மாதாஜி? ராணி மாதாஜி படி. சதுருஷம் சேஷ்டதே படி. சத்ருஷம் சேஷ்டே சேஷ்டதே ஸ்வஸ்யாஹ பிரகிருத்தேர் ஞானவானபி பிரகிருத்திம் யாந்தி பூதானி நிக்ரஹ கிம் கிருஷ்யதி. ஒவ்வொருவரும் முக்குணங்களிலிருந்து பெறப்பட்ட இயற்கையையே பின்பற்றுவதால் அறிவு சார்ந்த ஞானியும் தனது சுய இயற்கையின்படியே செயல்படுகிறான். அடக்குமுறையினால் எதனை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்னது, ஈவன் a man of knowledge, யாரு வந்து ரொம்ப ஞானியா இருப்பாங்களோ அவங்களும் என்ன பண்றாங்க, இப்போ அவங்களும் இந்த பௌதிக உலகத்தை பிறந்திருக்காங்க, அவங்களுக்கும் இதெல்லாம் இருக்கும். என்னது, தமோ குணம் ரஜோகுணம் எல்லாம் வரும். For everyone follows the nature. நேச்சர்ல அது இருக்கு. He has acquired 3 modes. அவருக்கும் அதுவும் இந்த 3 modes இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்கும். ஆனா அதெல்லாம் கடந்து போறாங்க. சோ அவர் வந்து what can repression accomplish அப்படின்னு என்ன போட்டிருக்கு, அனைத்திலும் நஷ்டம். இந்த இது 33 இயற்கை செயல்படுகிற அடக்குமுறையினால் எதனை சாதிக்க முடியும். அடக்குமுறைனா அப்ப அவளும் இந்த இதுலதான் இருக்கா. ஆனா அவ இதை வந்து கிராஸ் பண்ணிட்டு வரா. எப்படி, பை டிரான்சென்டென்டல் நாலேஜ், பகவானை நினைச்சுட்டு எல்லா வேலையும் பண்றதுனால இந்த முக்குணங்களையும் அவ வந்து தாண்டி. ஆக்சுவலி இந்த பிக்சர் இஸ் நாட் ரைட். இது வந்து சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம். அப்ப இது வந்து தப்பா இருக்கும். இதை கொஞ்சம் நான் இதை பார்த்துட்டே கொஞ்சம் விட்டு போயிடுது. எஸ், அப்ப இது வந்து ஞானிகளும் வந்து இதெல்லாம் புரிஞ்சுட்டு அவளுக்கு வந்து இந்த பௌதிக உலகத்துல இப்ப நான் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வள இருக்காங்க இல்லையா, நம்ம ரமண மகரிஷி, சங்கராச்சாரியர் இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, எல்லாருக்குமே வந்து உடம்புன்னு இருக்கிறதுனால அவளுக்கு வியாதி எல்லாம் வந்து கேட்ராக்ட் வந்தது, எல்லாம் அவளுக்கும் ரொம்ப கஷ்டம் வந்தது. ஆனா இது பாடி என்னுடைய பாடி இல்ல, பாடி ஐ ஹவ் அக்வைர்ட், இது நான் ஒரிஜினல் யாரு, இந்த ஆத்மா தான். அதை அடைஞ்சதுனால அது புரிஞ்சதுனால அவளுக்கு வந்து ஈஸியா டிரான்சென்ட் பண்ண முடியுது. அவளுக்கு வந்து பகவானோட அந்த இது அந்த நிலையில இருந்ததுனால, ஆழ்நிலை இதுல இருந்த லெவல்ல இருந்ததுனால they can easily transcend. அது உடம்புக்கு வந்து பெரிய பாதிப்பே அவளுக்கு இருந்ததே கிடையாது. அப்போ அவளுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்க முடியுது. நம்மள மாதிரி ஒரு வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டம். we have to transcend ourselves. எப்படி, பகவான் ஞானத்தால் தான். ஞானம் என்னது, பகவான் இதை சேவை பண்ணிட்டு புத்தி யோகம் என்ன சொல்லுவாங்க, அந்த பக்தி யோகத்தினாலதான் இதெல்லாம் டிரான்சென்ட் பண்ண முடியும். 34. எஸ், யார் படிக்கிற மாதாஜி? ஒரு நிமிஷம் பாக்குறேன் யார் இருக்காங்க. சௌமியா மாதாஜி படி. இருக்கீங்களா சௌமியா மாதாஜி? தீபா செல்வன் மாதாஜி படிக்கிற மாதாஜி. கீதா மாதாஜி படிக்கும். 34வது ஸ்லோகம். இந்தரியத்தா ஏந்தாரிசையத்தா யத்தா ராகத்வேவேஷௌ
शौत्वर्यवस्थितौ दयोरो नवशम् आगच्छते सौगस्या परिपन्ति परिपन्ति नौ. மாதாஜி ரொம்பவே தப்பா வருதே. நான் தான் வேற ஏதோ படிக்கிறோம்னு இப்படி படிக்கணும் பாருங்க. ஒரே ஒரு வாட்டி நான் சொல்லி கொடுத்துறேன். இந்திரியஸ்ய இந்திரியஸ்ய அர்த்தே அழகா பிரிச்சு வச்சிருக்கேனே. மாதாஜி இது படிக்கிற மாதாஜி இருங்க மாதாஜி, அந்த புக்ல கஷ்டமா இருக்கு. புக்ல படிச்சோம் மாதாஜி. நானா பாருங்க உங்களுக்கு வேண்டியதான் இதெல்லாம் நான் போடுறேன். டைம் எடுத்து தமிழ்ல போட்டு இதெல்லாம் நம்ம கஷ்டம் மாதாஜி. அப்ப உங்களுக்கு வேண்டியதான் போடுறேன். इंदरस्या इंदरस्या अर्थे रगत रागद्वे व्यवस्थातौ दयोरनावसं वसं आगच्छेता तौ तौग यस्य परिपन्ति नौ. கரெக்ட்டா படிச்சாளே. இப்ப நல்லா படிச்சாள். அப்படினா என்ன அர்த்தம்? புலன்கள் மற்றும் புலனுக்கர்ச்சி பொருள்கள் மீதான விருப்பு வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு விதிமுறைகள் உள்ளன. அத்தகைய விருப்பு வெறுப்புகளின் கட்டுப்பட்டில் ஒருவன் ஒன்றுவிடக்கூடாது. ஏனெனில் தன்னுணர்வு பாதையிலே இவை தடக்கற்கள் ஆகும். ஹரே கிருஷ்ணா. அப்படின்னா என்னது? அட்டாச்மெண்ட், அப்புறம் அவர்ஷன். இப்ப நம்ம பௌதிக உலகத்துல அது ரொம்ப சரளமா வந்துடும். எது நமக்கு ரொம்ப பிடிச்ச பொருள், ரொம்ப பிடிக்காத பொருள். எனக்கு இவனை கண்டா ஆகாது, எனக்கு அவனை பார்த்தா பிடிக்காது, அவன் வந்தாலே எனக்கு கோவம் வருது. இந்த மாதிரி அவர்ஷன்னா பிடிக்காதது. பிடிச்சதுன்னா என்னது? அட்டாச்மெண்ட். ரொம்ப பிடிச்சு போயிடுதுன்னா ரொம்ப அட்டாச்சா இருப்போம். சின்ன குழந்தை நம்ம வீட்டுல இருந்தா அவ்வளவு அட்டாச்சா இருப்போம். அது என்ன பண்ணாலும் தாங்கிப்போம் இல்லையா? அதை கொஞ்சி குழாவின்னு பிடிப்போம். ஒருத்தனை பிடிக்காத ஒரு நெய்பர், பிடிக்காத நெய்பர் வந்துட்டான்னா அப்படி ஒன்னும் பண்ணலனாலும் நமக்கு அவனை பார்த்தா கோவம் வந்துடும். அந்த மாதிரி. சோ இதெல்லாம் நமக்கு இந்த உலகத்துல இது இருக்கிறது சகஜம்தான். There are principles to regulate attachment and aversion pertaining to the senses and their objects. இதெல்லாம் ரூல்ஸ் இருக்கு. One should not come under the control of such attachment. இது சகஜம்தான். நம்ம இந்த பௌதிக உலகத்துல இருக்கும் போது இது ரொம்ப சகஜமா வரும். இப்ப அம்பரீஷ மகாராஜா, இது யாரு மாதாஜி? ஜடபரதரா? ஆமா, ஜடபரத ஸ்டோரி தான் இது. அவர் இப்ப மானுக்கு பின்னாடி ஆசைப்பட்டு என்ன ஆயிட்டார்? கடைசியில மானாவே பிறந்துட்டார். இதெல்லாம் நீங்க ஸ்டோரி படிக்கலாம். அப்ப அவர் வீட்டை திறந்து, நாட்டை திறந்து, ராஜாவா இருந்தவர் எல்லாத்தையும் திறந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டியா இருந்தவர் தான். எல்லாத்தையும் மனைவி மக்கள் எல்லாம் திறந்து காட்டுல அவர் பூஜை பனஸ்காரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது என்னாச்சு? ஒரு மான், இது பிரெக்னன்ட் மான், கர்ப்பமுள்ள மான் ஓடின்னு வருது. ஏன்னா பின்னாடி புலியோ சிங்கமானோ துரத்துறது. அது ஓடின்னு இருக்கும்போது என்ன ஆயிடுது? அவ்வளவு தாவறது. இந்த நதியை தாவி போகும்போது அது கர்ப்பம் குழந்தை பிறந்து அந்த நதியில விழுந்துடுறது. ஆனா இந்த அம்மா மான் இறந்து போயிடுறது. இதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு ரொம்ப ஒரு அட்டாச்மெண்ட் வந்துடுது. ஐயோ, ஒரு குழந்தைய பிரசவம் பண்ணிட்டு அந்த அம்மா இறந்து போயிட்டாலே, இந்த குழந்தைக்கு யார் பால் ஊத்துவா, பால் கொடுப்பா, யாரு வளர்த்துவா சொல்லிட்டு அந்த மானை தன்னோடய குழந்தை மாதிரி அது வளர்த்த ஆரம்பிச்சுட்டார். அதனால என்ன ஆயிடுது? தப்பு கிடையாது. ஆனா என்ன ஆயிடுத்து? பகவானோட அவர் என்னத்துக்கு, என்ன ரீசனுக்கு அவர் வந்தார், நாட்டையும் வீட்டையும் திறந்துன்னு வந்தார், அந்த பர்பஸ் இல்லாம ஆயிடுது. அவர் மானம் நல்லா வளர்த்தணும், இந்த மானம் அங்க போக கூடாது, இங்க போக கூடாது, ரொம்ப ஹண்ட் பண்ற அந்த அனிமல்ஸ் எல்லாம் இருக்கு, வைல்ட் அனிமல்ஸ் இருக்கு, அதுக்கு எதாவது ஹார்ம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை போத்தி வளர்க்குறாரு. அப்புறம் என்ன, இவருக்கு வயசாயிடுது. வயசானோடனே இவர் அதையே நினைச்சுட்டு இறக்குறாரு. ஐயோ, நான் போயிட்டேன்னா இந்த மானை யாரு வளர்த்துவா, இந்த மான் ஒத்தையாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இறக்கும் போது என்ன ஆயிடுது? அடுத்த ஜென்மத்துல மானாவே பிறந்து விடுறாரு. இதுல இருந்து என்னன்னா, இது ஒன் ஆஃப் த லெசன் நமக்கு என்னன்னா, நம்ம எதை நினைச்சு எந்த அட்டாச்மெண்டோட இருக்கோமோ அதையே நினைச்சு நம்ம உயிர் விட்டோம்னா அடுத்த ஜென்மத்துல அப்படியே பிறப்போம். அட்டாச்மெண்டா இருக்கணும், இல்ல பயமா இருக்கட்டும். ஒரு கர்ப்பாம்பூச்சியை பார்த்து நம்ம பயந்து செத்து போயிட்டோம்னா கர்ப்பாம்பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு செத்து போயிட்டோம்னா அடுத்த ஜென்மத்தை கர்ப்பாம்பூச்சியாவே பிறந்துடுவோமா. அதனால கடைசி மொமெண்ட்லயும் நம்ம எப்பவும் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அது சொல்லணும். நம்ம வாயில எப்பவுமே நாராயண மந்திரம், இப்போ ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் இருந்துட்டே இருக்கணுமா. அது ஓகே. அப்ப இறக்கும் போது நம்ம சொன்னா போறோம்னாக்கா எப்ப இறப்பம் தெரியாதே. இப்ப நான் பேசிட்டே இருக்கேன், சடன்லி ஒரு ஹார்ட் வலி நம்ம பாட்டுக்கு சதிச்சேனாலும் ஆகலாம். என் வாயில என்ன இருக்கணும்? ஹரே கிருஷ்ணா. நமக்கு கடைசி நம்ம டேட் ஆஃப் பர்த் கூட இப்ப எல்லாம் கணிச்சு விடுறா. டாக்டர்ஸ் எல்லாம் கரெக்டா சொல்லிடுவா. எப்படியும் சிசேரியன் தான் நடக்க போறது, இந்த நாள் இந்த கிழமையில எடுக்க போறேன், இல்ல நீங்க சொல்லுங்க, எந்த டே நீங்க சொல்லுங்க, நல்ல நாள்ல எடுத்து விடுறேன் அப்படின்பா. இப்ப அந்த லெவலுக்கு சயின்ஸ் வளர்ந்து விடுது. ஆனா டேட் ஆஃப் டெத் இன்னும் அவளுக்கே தெரியாது. ஏன் எப்படி செத்து போனா, என்னதான் உட்கார்ந்து செத்து போயிடுறான், தூக்கத்திலே செத்து போறா அப்படிலாம் சொல்றா. எப்படி போறா அவளுக்கு இன்னும் தெரியாது. சைலண்ட் ஹார்ட் அட்டாக்னு ஒரு பேரு சொல்லிடுறான். சோ நமக்கு எப்போ டெத் வரும் தெரியாது. அதனால நம்ம எப்பவுமே ப்ரிப்பேர்டா இருக்கணும்.
அதனால என்னது நாராயண நாம ஜபம், ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் இது சொல்லிட்டே இருக்கும்போது என்னது நம்ம இறக்கும் போது ஹரே கிருஷ்ணா சொன்னா கோலோகத்துக்கு போயிடுவோமா. இதை கொடுத்திருக்கு பகவத்கீதால கொடுத்திருக்கு. நோபடி ஹஸ் குக்ட் அப் ஸ்டோரி. அப்ப நம்ம வாயில எந்த நேரமும் கிருஷ்ணா நாமம் இருக்கணும். அந்த கிருஷ்ணா நாமம் தான் கடைசியில நம்ம வாயில இருந்ததுன்னா நம்ம வந்து தீர்மானமா அவர்கிட்ட போறது உறுதி. ஏன்னா அவர் ஒரு ஸ்லோகத்தை நீங்க சொல்ல போற இவரோட என்ன எடுத்து இந்த மாதிரி ஸ்டோரியில அவர் வந்து அடுத்த ஜென்மத்தை மானா பிறந்துக்கிறார். ஆனா அவர் அவ்வளவு தூய பக்தர். அவருக்கு வந்து முன்பிறவியோட எல்லாம் நினைவு இருந்துதான். அது வந்து நினைவு இருந்தோடனே அவர் வந்து ரொம்ப வருந்தார். நான் என்ன தப்பு காரியம் பண்ணிட்டேன், எவ்வளவு வருஷமா நான் வந்து நல்ல காரியம் எல்லாம் பண்ணி பகவானை தொழுது இன்னமும் நிறைய பகவானுக்கு ப்ரே பண்ணணும்னு நினைச்சுதான் நான் காட்டுக்கு வந்தேன். ஆனா ஒரு மான் பின்னாடி நான் இந்த மாதிரி ஒரு இது பண்ணி ஐ ஸ்பாயில்டு மை லைஃப். இப்ப நான் மானா பிறந்துட்டேன்னு அப்புறம் மான் அந்த பிறவி முடிச்சு அடுத்த பிறவியில ரொம்ப ஞானியா பிறந்து விடுறேன். அதுதான் அவர் வந்து என்ன பேரு அவரோட, அப்பதான் ஜடபரதர் நினைக்கிறேன் அவரோட. ஃபர்ஸ்ட் பரதர் அப்புறம் ஜடபரதர் அப்படின்னு அந்த ஸ்டோரியில பேர்லாம் வரும். நான் இப்ப ஐ வாம் நாட் ப்ரிப்பேர்ட் ஃபார் த ஸ்டோரி. இப்ப அதை பார்த்துட்டு எனக்கு இப்ப நேரம் வந்து சொல்றேன். அதுக்கப்புறம் ரொம்ப ஞானியா ஒரு நல்ல குடும்பத்தை பிறக்கிறார், பிராமண குலத்தை பிறக்கிறார். அப்புறம் ஆனா என்னது ராஜாவோட பல்லக்கு தூக்குறார், அந்த லெவல் அந்த வேலை பண்றார். ஆனா ராஜா பல்லக்கு தூக்கும் போது என்னன்னா இவர் மாத்திரம் கோழி கோழி நடப்புறான், பாக்கி 3 பேரும் நல்ல ஸ்டடியா நடப்பான். அவர் ராஜா சொல்ற என்னது இது பல்லக்கு இப்படி டில்ட்டிங்கா போறதே, எனக்கு சரியா அவனுக்கு என்ன நடக்க தெரியாத, ஏன் இப்படி நடக்குன்னு சொன்னா அவர் என்ன சொல்றாரு, கீழே எறும்பு எல்லாம் போறது நான் பார்த்து காலை வச்சுன்னு போறேன், ஏன்னா எறும்பு முடிச்சுட்டேன்னா அப்படின்னு. அப்பதான் அவருக்கு புரியறது இது வந்து சாதா ஆளு கிடையாது, ரொம்ப பெரிய ஞானி அப்படின்னு. ராஜாவே இவர் வந்து நல்லா மாத்திடுறாரு. ஏன்னா அவருக்கு எல்லாம் இவர் பெரிய ஞானியா இருந்ததுனால அவருக்கு முப்பிறவி எல்லாமே 3 பிறவி இவர் எடுத்தது எல்லாமே இவருக்கு நினைவு இருந்தது. சோ அதை வந்து அவர் தான் சொல்றாரு. நமக்கு எல்லாம் ஒண்ணுமே நினைவு இருக்காது, சின்ன வயசுல என்ன பண்ணணும் நினைவு இருக்காது. அப்ப நம்ம எல்லாம் அந்த ஞானி லெவலுக்கே வரல. ஒண்ணு மாத்திரம் நம்ம பண்ணலாம், எந்த நேரமும் கிருஷ்ணா நாம ஜபம் நம்ம வாயில இருக்கணும். பகவானே அது மாத்திரம் எனக்கு வந்து அருள் புரிப்பா, எந்த நேரமும் ஒன்ன ஜபிக்கணும், அது பண்ணினா போறோம். அப்புறம் அவர் நம்ம கோலோக விருந்தாவனம் கூட்டின்னு போறாரா இல்லையா அது அவரோட பொறுப்பு. நம்ம வேண்டிக்கிறதெல்லாம் எனக்கு பொருளும் வேண்டாம், நகைக்கு ஆசை இல்ல, புடவைக்கு ஆசை இல்லை, ஒண்ணுமே இல்லை. எனக்கு ஆசையெல்லாம் ஒன்ன நினைச்சுட்டு இருக்கணும், பஸ் அது போறோம். எனக்கு அதுக்கு என்ன வெகுமதி நீங்க கொடுக்குறீங்களோ அதுக்கு நான் வந்து பெற்றுறேன் அப்படின்னு சொல்லணும். சோ இதனால நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்துல அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது, அவர்ஷன்ல இருந்து இதுல இருந்தெல்லாம் நம்ம விடுபடணும். ஏன்னா பிகாஸ் தே ஆர் த ஸ்டம்பிளிங் பிளாக்ஸ் ஆஃப் த பாத் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன். ஒருத்தர் வெறுக்கிறோம், ஒருத்தர் ரொம்ப விருப்பமா இருக்கோம்னா அதுதான் நம்மள வந்து தடங்கல்லா இருக்கு நம்மள வந்து இந்த ஆன்மீகத்துல முன்னேறி போறதுக்கு அதுதான் பெரிய தடங்கலா இருக்கு. அதுல இருந்து விடுபடணும். அப்ப யாரையும் நம்ம எதிர்க்க வேண்டாம், யாரையும் நம்ம வந்து ரொம்ப பிரியப்பட்டு அட்டாச்சாவும் இருக்க வேண்டாம். 35. அடுத்தது யார் மாதாஜி? கீதா மாதாஜி தான் படிச்சா இல்லையா? சௌமியா மாதாஜி வந்துட்டா? அப்பயே கூப்பிட்டேனே, இருக்கா மாதாஜி? நான் தீபா செல்வன் படிக்கவா? படிக்கணும். அடுத்து சௌமியா மாதாஜி படிக்கணும். தீபா செல்வன் படிக்கணும். இஸ்ரேயான் இஸ்வதர்மோ விகுணக பரதர்மாத் இஸ்வனுஷ்டிஸ்தாத் ஷர்வதர்மே நிதனம் ஸ்ரேயக பரதர்மோ பயாவக. பிறர் கடமைகளை செய்வதை விட தவறாயினும் தன் கடமைகளை செய்தல் நன்று. பிறர் வழி செல்லுதல் அபாயகரமாதலின் பிறர் கடமைகளில் ஈடுபடுதலின் தன் கடமையை செய்தகையின் அறிவுறுத்தலும் நன்றாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எந்த புக்லயும் படிச்சல் மாதாஜி, கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு என்னோட புக்குக்கும் அதுக்கு. ஓகே, எனிவே பட் மீனிங் அந்த கான்செப்ட் சேமா தான் வருது. ஓகே, அப்ப என்ன இதுல என்ன சொல்றேன்னா வேறு ஒருத்தாளோட கடமையை வந்து நம்ம பண்றதை விட நம்ம கடமை பண்றதுதான் இதுதான் பெஸ்ட் அப்படிங்கிற. It is far better to discharge one's prescribed duty. எனக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அந்த கடமையை நான் பண்றேன், இன்னொருத்தாளுக்கு ஹெல்ப் பண்றேன், இன்னொருத்தாளோட கடமையை நான் பண்றேன், அந்த இது பண்ண வேண்டாம். Distraction in the course of performing one's own duty is better than நம்ம டியூட்டி நம்ம ஒழுங்கா பண்ணலையா நோ ப்ராப்ளம், ஆனா இன்னொருத்தாளோட டியூட்டி பண்றேன்னு சொல்லிட்டு போறது அது என்னைக்குமே டேஞ்சர், அது வந்து அபாயத்தை தான் கொண்டு விடுமே தவிர. அதனால நீங்க வந்து வேற வாழ்வோட எல்லாம் டியூட்டி பண்ண வேண்டாம், நம்ம டியூட்டியை ஒழுங்கா பண்ணுங்க. இதெல்லாம் கூட நமக்கு லெசன் தான். ஓகே ஓகே, அடுத்தது இப்ப லாஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். நம்ம 36 40. இறுதி எதிரியை வெல்வது. என்னது இறுதி எதிரிங்கிறது? என்னது? காமம், ரொம்ப ஆசை, பாசம், இதெல்லாம் இருக்கும் இல்லையா? அடுத்து அர்ஜுனன் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறான். உரை 3.36 கேட்ட பிறகு ஒருவர் உறுதியாக நினைக்கலாம். என்ன நினைக்கலாம்? இன்று முதல் நான் என் கடமையை சீராக செய்வேன், என் பற்றுதல்களையும் வெறுப்பையும் கட்டுப்படுத்துவேன், நான் சாஸ்திரப்படி மட்டுமே செயல்படுவேன். இன்னைக்கு நம்ம எல்லாம் உறுதி எடுத்து இதெல்லாம் படிச்சா நமக்கு உறுதி வந்துடும் இல்லையா? நமக்கு ஒரு தோணும் இனிமேல இருந்து நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு. அனுபவம் வாய்ந்த போதனைகள் கூறுகின்றன. இருப்பினும் அத்தகைய உடனடி உத்வேகங்கள் காலப்போக்கில் கடைபிடிக்க கடினமாக இருக்கலாம்.
இன்னைக்கு நமக்கு தோணும் இதெல்லாம் படிக்கும்போது ஆஹா இனிமேல இருந்து நான் காலையில நான் சீக்கிரம் எனக்கு போறேன். நான் வந்து அந்த மாதாஜி 16 ரவுண்ட் சொன்னாங்களே, ஏன் அவனும் நம்ம கிளாஸ்ல தான் படிக்கிறாங்க, நானும் அதே கிளாஸ், நான் ஏன் 16 பண்ணக்கூடாது, நான் இனிமேல இருந்து பண்ண போறேன் அப்படின்னு ஒரே உத்வேகம் வந்துடும் நமக்கு, ஒரு ஆசை இதை வந்துடும் பண்ணணும் அப்படிங்கிறது. ஆனா இது வந்து அனுபவம் வாய்ந்த பலன்னு சொல்லுவாங்க, அந்த உத்வேகத்துல எடுக்கலாம், இந்த மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. ஆனா காலப்போக்கில் அது வந்து பண்ணறதுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால என்னதுனாக்கா அர்ஜுனன் யதார்த்தத்தை உணர்ந்து 3.36 பின்வரும் கேள்வியை கேட்கிறான். அப்ப என்னது, உத்வேகம் இருக்கும், பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. உத்வேகம் வந்தா பண்ணலாம், அன்னைக்கு ஒரு நாள் பண்ணலாம்னா அதனால வீழ்ச்சி அடையறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஒரு நாளைக்கு எந்திருப்போம், 2 நாளைக்கு எந்திருப்போம், அப்புறம் என்ன 3ஆவது நாளைக்கு ஒரே டயர்டா போயிடும். ஏன்னா காபி டீ குடிச்ச பழக்கம் ரொம்ப பழக்கம். அப்ப தலைவலி வந்துடும், உடம்பு வந்து சொன்னபடி கேட்காது. அப்ப என்னது, நமக்கு திரும்பி 3ஆவது நாள் ரொம்பவே உல்டா பண்ண ஆரம்பிச்சிடும், எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம், ஒண்ணுமே காலையில எந்திருக்க மாட்டோம், அந்த மாதிரி ஆயிடும். அதை விட படிப்படியா முன்னேறலாம். படிப்படியா முன்னேறும் போது உங்களுக்கும் கஷ்டம் தெரியாது, நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம். ஆனா அர்ஜுனன் வந்து 3.36 என்ன சொல்றார் அது பார்க்கலாம் நம்ம. எஸ் அர்ஜுன உவாச்ச. யார் படிக்கிறார் மாதாஜி? சௌமியா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதை படிக்கிறேன் மாதாஜி. பண்ண போயிடுறோ நடுநடுல? இல்ல மாதாஜி, எனக்கு இன்னைக்கு ரொம்ப இதுவா கம்மியா இருக்கு, எனக்கு ஆடியோ ப்ராப்ளம் ரொம்ப இதுவா இருக்கு, பிரச்சனையா இருக்கு. சரி சரி படிங்க படிங்க. அதக்கேன பிரயுக்தோ அஹம் அயம் பாபம் சரதி புருஷः அனி புக்க பார்த்து படிக்கணும். அதக்கேன பிரயுக்தோ யம் பாபம் சரதி புருஷः அனிச்னன் அபிவர்ஷன்ய பலாத் இவ நியோஜித. அர்ஜுனன் கூறினான், விஷ்ணு குலத்தவரே, விருப்பமில்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? நம்ம யாரோ ஐ திங்க் போன கிளாஸ்ல யாரோ தான் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன், சின்ன பசங்க அந்த கிளாஸ்ல கேட்டாங்களே தெரியாது, ஏன் பேட் பீப்புள் அப்போ இருக்காங்கன்னு கேட்டாங்க. அப்ப ஏன் பகவான் ஏன் அவளெல்லாம் படிக்கிறாருன்னு? அவ படிக்கிறது இல்ல, இது என்ன எழுறது, ஒரு ஃபோர்ஸ்ல அவங்க வந்து கெட்ட எண்ணத்துல வந்து விடுறாங்க. சோ இது விஷ்ணு குலத்து டிசெண்டன்ட் அப்படின்னா யாரு? இப்பதான் கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறார் அர்ஜுனா, வாட் இஸ் ஒன் இம்பெல் டு டு சின்ஃபுல் ஆக்ட்ஸ். அப்போ ஏன் நம்ம வந்து இப்படி இருந்து எல்லாம் தெரிஞ்சோன்னு ஏன் நம்ம வந்து என்வி படுறோம்? ஏன் லஸ்ட், ஏன் கிரீடு, ஏன் இக்னோரன்ட்ல இருக்கோம்? இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் கெட்டது தானே. என்வினா எனக்கு பொறாமப்படுறது, பேராசைப்படுறது, இதெல்லாம் ஏன் இன்னும் மனுஷா வச்சுட்டு இருக்கா? இது எதனால எல்லாம் புரிஞ்சுட்டும் நம்ம ஏன் இந்த மாதிரி இப்ப பகவத்கீதா கிளாஸ்ல மெதுவா கேட்டு இருக்கோம், திரும்பி இதெல்லாம் முடிச்சு நம்ம போயாச்சுன்னா திரும்பி வந்துடுறது, இந்த குணம் எல்லாம் வருது, ஆனா கம்மி பண்ணணும். அப்ப ஏன் இது வருது? இவ்வளவு எல்லாம் படிச்சுட்டு ஏன் அந்த மாதிரி நமக்கு குணம் வருது? எந்த ஃபோர்ஸ், எதனால நம்ம இந்த மாதிரி கட்டுப்பட்டுடுறோம் அப்படின்னு அதுக்கு பகவான் என்ன சொல்றார்? எஸ் அடுத்து யார் படிக்க போறேன் மாதாஜி? அருட்செல்வம் பிரபுஜிக்கு இன்னைக்கு நோ ப்ராப்ளம். நாகமாள் மாதாஜி ரொம்ப நேரம் படிக்கவே இல்லையே, படிங்க மாதாஜி. நாகமாள் மாதாஜி இருக்கேடா, நாகமாள் மாதாஜி படிச்சுட்டு நீங்க இருந்ததுனால எனக்கு சரியா சிக்னல் அப்பப்போ வந்து போயிட்டே இருந்தது. பாத்துட்டே இருந்தேன் நான், நீங்க வரே போறேன் அப்பவே தோணிட்டேன், சிக்னல்ல இருந்தேன். ஒரு நிமிஷம் இருங்க நாகமாள் மாதாஜி. அப்ப அருட்செல்வம் பிரபுஜி எப்போ உங்களுக்கு படிக்கணும்னு தோன்றதோ சொல்லுங்க, உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் படிக்கிறேன் மாதாஜி. நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். எஸ் எஸ் வெரி குட், கேட்டுட்டு தான் இருக்கேன். சரி சரி பிரபுஜி. நாகமாள் மாதாஜி படிங்க. ஓகே. ஸ்ரீ பகவான் வாச்சா காம ஏஷ க்ரோத ஏஷ ரஜோ குண சமுத்பவக மகாக்ஷனோ மகாபாப்மா சத்யே சத்யேனம் இக வைரிணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும். இது இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான எதிரியாகும். சோ இதனால ஏன் அந்த மாதிரி வராங்க, ஏன் திரும்பி இந்த கெட்ட குணத்துக்கு வராங்கன்னா இதுக்கு என்ன காரணம்னாக்கா லஸ்ட். லஸ்ட்னா என்னது? காமம், ரொம்ப ஆசை, பேராசை. இதுதான் எல்லாத்துக்கும் காரணம். இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் மெட்டீரியல் இது வந்து காமம்ங்கிறது என்னது? இது ரஜோகுணம். இந்த ரஜோகுணம் இருக்கிறதுனால என்ன ஆகும்? இது வந்து நம்மள இன்னும் கீழே தள்ளின்னு தான் போகும். இதனால நம்ம ராத் அப்படின்னா என்னது? கெட்ட செயல்ல நம்ம ஈடுபடுறோம், அதனால நம்மள வந்து கீழ் நோக்கி இதை தள்ளுறது. எல்லாம் கெட்ட சின்ஃபுல் எனிமி ஆஃப் திஸ் வேர்ல்ட், எல்லாம் சின்ஃபுல் ஆக்டிவிட்டி தான் நம்மள எல்லாம் பண்ண தூண்டுகிறது அப்படின்னு. ஸோ இதுலயும் என்ன திங்கிங்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் திரும்பி சொன்னதே தான் நம்ம சொல்றோம்.
எஸ், நெக்ஸ்ட் படிக்கலாம். 38. யார் இருக்காங்க? எஸ், ஹரே கிருஷ்ணா. யார் பாக்குறேன், ஒரே நிமிஷம். திரும்பி சேத்து லட்சுமி மாதாஜி படிக்கிறா? ஜி படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. துமே நாவ்ரியதே வஹ்னி யதா தர்ஷோ மலேன ச யதோல்பே நாவ்ருதோ கர்ப்பஸ் ததேனே ததானேதம் ஆவ்ருதம். எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாளிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். கிருஷ்ணா அப்படின்னா என்ன அர்த்தம்? காமம் இருக்குன்னு தெரியாது அவளுக்கு லஸ்ட் இருக்கு, கிரீட் இருக்கு எல்லாம் தெரியாது. ஆனா அவ அதனால அவளோட உணர்வு என்னதான் நல்லதா நினைக்கிறோம், இருக்கணும், பகவத்கீதா எல்லாம் படிக்கிறோம் எல்லாம் இருந்தாலும் அந்த அவ சிக்கின்னு விடுறான். அந்த ஒரு மோட் ஆஃப் பேஷன்ல எப்படின்னா ரஜோகுணத்தை அவ சிக்கின்னு விடுறான். எப்படி? மூணாவது எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு வரும், உங்களோட அந்த இது கொஸ்டின் ஆன்சர்ல இது வந்தா வரும். என்னெல்லாம் 3 எக்ஸாம்பிள் வேணா கேட்கலாம். ஓகே, அப்ப என்னெல்லாம் 3 எக்ஸாம்பிள்? இப்போ ஒரு புகை இருந்து, ஒரு நெருப்பு இருந்தா என்ன வரும்? புகை, நிறைய புகையா வரும். அப்ப நெருப்பை கவர் பண்ணிடும். எவ்வளவு நெருப்பு பத்தி இருக்குன்னே தெரியாது, புகை மூட்டம் அப்படி இருக்கும் இல்லையா? எப்படி புகை நெருப்பை கவர் பண்றதோ, அப்புறம் எப்படி தூசி படிந்த இது கண்ணாடி முகம் பார்க்கவே முடியாது, ஏன்னா அவ்வளவு தூசி படிஞ்சிருக்கும். எப்படி தூசி படிந்த கண்ணாடி இருக்கிறதோ அது போல. அண்ட் பூம்பு, வயத்துல ஒரு குழந்தை இருக்குன்னா அது எம்பிரியோ, ஒரு எம்பிரியோன்னு அதான் சின்ன குழந்தையோட அது அந்த வளர்ச்சிக்கு என்னது, இந்த எக் ஃபார்ம் ஆகி அது வரும்போது அதுக்கு எம்பிரியோன்னு பேபி சொல்ல மாட்டோம். அது வெளியில வந்த அப்புறம் தான் பேபின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த எம்பிரியோவை எப்படி கவர் ஆயிருக்கு? கவர்ட் பை த womb. அந்த அதுக்கு தமிழ்ல என்ன போட்டிருக்காங்க? கருப்பை, கரு கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அது போல நம்மளுடைய பல்வேறு நிலைகளால், காமத்தின் பல்வேறு நிலைகளால் உயிர்வாய்களும் மறைக்கப்பட்டுள்ளனர். கிரீடு, அப்புறம் என்ன பேராசை, இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதனால நம்மளும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. we are all covered by அந்த நேச்சர்ல கவர் ஆயிடுறோம். அதனால அதை விட்டு வெளியில வரணும். ஓகே, இது 38ல ஒரு அனாலிசிஸ் கொடுத்திருக்காங்க. உயிர்கள் மீதான காமத்தை மறைக்கும் அளவுகள். எஸ், காமத்தை மறைப்பதற்கான வெவ்வேறு அளவுகள். ஒண்ணு என்னது? கிருஷ்ணா உணர்வின் ஆரம்பம், பிகினிங் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அப்ப இது என்னது? புகை நெருப்பை கவர் பண்றா போல நம்மளோட ஒரிஜினல் நேச்சர் இந்த இது கவர் பண்ணிடும். ஓகே, அடுத்தது என்னது? ரெண்டாவது என்னது? கிளென்சிங் பை ஸ்பிரிச்சுவல் மெத்தட்ஸ். அப்ப ஆன்மீக முறைகளால் சுத்தப்படுத்துதல். எப்படி? தூசி, ஆக்சுவலி இது போட்டிருக்கு. ஓகே, தூசி கண்ணாடியில தூசி மறைந்து இருக்கிறாப்புல. அப்ப இது என்ன தொடச்சதுன்னா கிளீன் ஆயிடும். இப்ப ஆன்மீக முறைகளாலதான் இதெல்லாம் நமக்கு வெளிவர முடியும். நம்ம இல்லாட்டா நம்ம அதுலயே ஒண்ணு இருப்போம், நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம கெட்ட குணத்துல, கெட்ட சம்பவத்துல இருக்கோன்னே நமக்கு தெரியாது, அதுலயே இருப்போம். அடுத்தது அறிவு முழுமையாக மூடப்பட்டுள்ளது. நாலேஜ் கம்ப்ளீட்லி கவர்ட். எப்படி? ஃபுல் கரு இருக்கு, ஆனா கருப்பை அதை ஃபுல் கவர்ட். 9 மாசத்துக்கு அப்புறம் அந்த குழந்தை பிறந்த அப்புறம் தான் அந்த குழந்தை சிவப்பா இருக்கா, கருப்பா இருக்கா, காது வளர்ந்துருக்கா, கை வளர்ந்துருக்கா, எல்லாம் அப்பதான் நம்ம பார்க்க முடியும் இல்லையா? இப்போ இருக்கு இந்த டெக்னாலஜி இருக்கு, இருந்தாலும் ஒரு குழந்தைய பார்க்கணும்னா அது வெளியில வரப்போ ஃபுல்லாவே கவர்டா இருக்கும். சோ அறிவு முழுமையாக மூடப்பட்டுள்ளது. இது ஒரு எக்ஸாம்பிள். ஆன்மீகத்தால இதை தொடச்சு எடுத்துடலாம், சுத்தப்படுத்தலாம். எப்படி? கண்ணாடியை சுத்தப்படுத்த அழகா கிளீனா தொடச்சதுன்னா கிளீனா தெரியற போல ஆன்மீக என்னது நாலேஜால நம்ம கிளீனா பார்க்கலாம். கிருஷ்ணாவின் உணர்வு என்னது? கிருஷ்ண உணர்வுல நம்ம எப்படி ஆரம்பமாகுது? பிகினிங் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். எஸ், இப்ப 39. எஸ், யாரு? ஜெயப்பிரியா மாதிரி படிங்க. ஆவ்ருதம் ஞானம் ஏதேன ஞானினோ நித்ய வைரிணா காமரூபேண கௌந்தேய துஷ்பூரேணானலேன ச. இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் நெருப்பு போன்ற எரிவதுமான காமத்தின் உருவிலான அவனது நித்திய எதிரியால் மறைக்கப்படுகின்றன. அப்ப இதனால என்னது? அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு அவனுக்கு இருக்கும், நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும், நல்லா இருக்கணும்னு. இப்ப நம்ம பகவத்கீதா கிளாஸ் எல்லாம் வரும்போது அப்படிதான் இருக்கும், நமக்கு நல்லா இனிமே பிஹேவ் பண்ணணும். ஆனாலும் என்ன ஆகும்? இது அவர் இதை என்றும்
திருப்தி அடையாததும் நெருப்பு போன்று எரிவதும் காமம் இருக்கிறதுனால அது எப்பவுமே அது கவர்டா அந்த என்னது அந்த இதுக்கு முன்னாடி ஸ்லோகம் சொன்னேன் தூமே ராவ் அந்த மாதிரி தூமே ராவினோ அப்படின்னு போட்டிருந்தது அது. சோ அது எப்பவுமே என்ன இன்டர்னல் எனிமி இந்த ஆசை மாத்திரம் இருந்துட்டா பேராசை. ஆசை மாத்திரம் நல்லதுக்கு ஆசைப்படலாம். இப்ப பௌதிக உலகத்துல எது ஆசைப்பட்டாலும் அது லஸ்ட் தான். ஆனா ஆன்மீகத்தை ஆசைப்படலாம். ஐயோ அந்த மாதாஜி 16 ரவுண்ட் பண்றாளே நம்மளும் பண்ணலாம், ஓ எல்லாம் ஏந்துக்கிறாங்களாமே அப்ப பண்ணலாமே, அதுக்கெல்லாம் ஆசைப்படலாம். அதுக்கெல்லாம் வந்து தடங்களே கிடையாது. அதெல்லாம் லஸ்ட்ல வரவே வராது. அதெல்லாம் ஆசைதான், நல்ல ஆசை. ஆனா இந்த லஸ்ட்ங்கிறது பௌதிகத்துல வந்து ஆசை வச்சோம்னா அது வந்து கவர் பண்ற போதும். அது வந்து இட் இஸ் அவர் இட்டர்னல் எனிமி. இதுக்கெல்லாம் பேராசைப்பட்டோம்னா என்னது, பௌதிக உலகத்துல எதுக்கு நம்ம வந்து ஆசைப்பட்டாலும் சரி, ரொம்ப பேராசைப்பட்டாலும் அது வந்து நம்ம ஆன்மீகத்துல மேல போறதுக்கு அது வந்து இதே ஆகாது. அந்த மாதிரி இது நம்மள ஃபுல்லா சாட்டிஸ்ஃபையும் பண்ணாது. அது எப்படி ஓகே சரி இன்னைக்கு வந்து ஒரு சீரியலே வச்சுக்கலாமே, ஒரு சீரியல் பாக்குறதுக்கு ஆசை வந்துச்சு, சரி இங்க ஒரு நாள் ஏகாதசியா இருக்கு, இன்னைக்கு ஒரு பிரேக் கொடுத்து விடுறேன், நான் வந்து பார்த்து விடுறேன் ஒரு சீரியல் பார்த்தா நாளைக்கு அதே டைம்ல நமக்கு மண்டல் தோணும், அதுக்குள்ள என்னாச்சு அந்த மாமியார் என்ன பண்ணா, அந்த மாட்டு பொண்ணு என்ன சொன்னா, அந்த என்ன இது ஏதாவது தோணும் நமக்கு. திருப்பி அது தூண்டுதல் தான் வருமே தவிர இன்னைக்கு ஏதோ பார்த்தோம் திருப்தி ஆயிடுத்து இனிமே நாளையெல்லாம் பார்க்க போறதுலாம் விடாது நம்மள. இந்த ஆசைகள் பௌதிக ஆசை அதுதான் நம்மள தூண்டிகிட்டே இருக்கும். அதனால நம்ம ஃபர்ஸ்டே என்னது இல்லை வேண்டாம்னா வேண்டாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துடணும். ஓகே, இல்லாட்டா என்ன ஃபயர் மாதிரி அது இருந்துட்டே போகும். அது வந்து நம்ம சாட்டிஸ்ஃபையே பண்ண முடியாது. அது வந்து திருப்திப்படுத்தாத காமங்கள் இதுதான் ஆசைகள் தான். அதுதான் காமம் போட்டு. சோ அந்த ஆசைங்கிறது எப்படி, இது ஒரு அனாலிசிஸ் கொடுத்திருக்காங்க. காமத்தின் கூடுதல் பண்புகள் என்னெல்லாம், வாழும் நிறுவனத்தில் நம்ம லிவிங் என்டிட்டி தான் தூய நினைவை மறைக்கும். நமக்கு நல்ல தூய இதெல்லாம் இருக்கும், ஆனாலும் அது மறைச்சிடும் நமக்கு. ஏன்னா வேறொரு இதுல ஆசை இருக்கிறதுனால இதை மறைத்துடும். அப்புறம் காமம் என்பது அறியாமையின் அடையாளம். அப்புறம் காமம் ஒருபோதும் திருப்தி அடையாது. இதெல்லாம் சிம்பிள், புரிஞ்சுக்கலாம் ஈஸியா. அப்புறம் சாட்டிஸ்ஃபை தமிழ்ல காமத்தை திருப்திப்படுத்துவது நெருப்பில் எரிபொருள் சேர்ப்பது போன்றது. அது ஒரு நாளைக்கு திருப்தி ஆகாது. ஒரு நாளைக்கு நான் பண்றேன், ஒரு நாளைக்கு நம்ம தான் பிக்சர், ஒரு நாளைக்கு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுடலாம், ஒரு நாளைக்கு தியேட்டர்ல போய் பிக்சர் பண்ணலாம்னா அது விடாது. அடுத்தது ஏதாவது சீரியல் ஒரு ரிலீஸ் ஆச்சுன்னா போய் பார்க்கணும் தோணும் நமக்கு. ஏன்னா நம்ம அப்படி எல்லாம் தான் இருந்திருக்கும். இஸ்கான்ல பத்து முன்னாடி எல்லாரும் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்திருக்கும் இல்லையா. ஆனா இஸ்கான்ல வந்தப்ப நமக்கு தெரிஞ்சாச்சு பௌதிகம்னா என்னது, ஆன்மீகம்னா என்ன, நல்லா கிளாரிட்டி வந்தாச்சு. இன்னதான் நம்ம வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிச்சிருந்தோம், லலிதா சஹஸ்ரநாமம் படிச்சிருந்தோம்னாலும் அப்போ பௌதிகத்துல ஆசையோட தான் நம்ம அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்ப என்ன எடுத்துன்னா அதுக்கெல்லாம் ஒரு துச்சம், அதெல்லாம் நமக்கு பெரிய மதிப்பை தோன்றது இல்லை. அன்னைக்கு அந்த கிளாஸ் இருக்கு, காத்தால 9 மணிக்கு இந்த கிளாஸ் இருக்கு, 10 மணிக்கு அது இருக்கு, இது இருக்கு, கண்டினியூஸா நம்ம கிளாஸ் இதேதான் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லா நம்ம நாட்டம் இதுலதான் வந்து we have found a better taste. இதை விட நல்ல டேஸ்ட் நம்ம பார்த்ததுனால அதெல்லாம் நமக்கு துச்சமா போயிடும். ஆனா கொஞ்சம் அதுல நாட்டம் காட்டிட்டோமோ அது வந்து காட்டு தீ மாதிரி பரவி நம்மளை திருப்தியும் படுத்தாது, இன்னும் வேணும் வேணும் சொல்லிட்டே இருப்போம். அது எப்படி காமத்தை திருப்திப்படுத்துவது நெருப்பில் எரிபொருள் சேர்ப்பது போன்றது. அப்புறம் ஹவு டு ஸ்டாப் இட், அதை எப்படி நிறுத்துவது, அதற்கு உணவளிப்பதை நிறுத்த வேண்டும். சிம்பிள். ஃபர்ஸ்ட் டே அதை வந்து ரூட்லயே அதை கட் பண்ணி விட்டுறணும். நோ, இஸ்கான்ல சொல்லியிருக்கா வெளி உணவு சாப்பிடக்கூடாது. ஏன்னா பகவான் அர்ப்பணிக்கு படுறது இல்லை இல்லையா. அவெல்லாம் வந்து நம்ம வீட்டுல பண்றது நம்ம வந்து பகவான் அர்ப்பணிச்சுட்டு நம்ம சாப்பிடுறோம். வெளிப்பொருள்லாம் எங்க அதெல்லாம் பண்ண மாட்டா. ஏன்னா அவ பிசினஸ் பண்றா, அவ எதுக்கு அதெல்லாம் பண்ண போறா. பிசினஸ் பண்றதுக்கு அவ அப்பப்போ ஆர்டர் வரும்போது அப்பப்போ பண்ணி அவளுக்கு பணம் சம்பாதிக்கணும் ஹோட்டல்ல எல்லாம். அப்ப அவ அது பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அது சரிப்பட்டு வராது. அப்போ ஃபர்ஸ்ட் டே என்ன பண்ணிடணும், இல்ல எனக்கு சரிப்பட்டு வராது, இவ்வளவு நாள் சாப்பிட்டது போறோம், இனிமே நான் வந்து அந்த அதுல வந்து தலை வச்சு படுக்க போறது இல்லை, வேண்டாம். அந்த நல்ல டேஸ்ட்டுமா அந்த இடத்துல ரொம்ப ஹோட்டல்ல நல்லா கொடுக்குறாங்க, வேண்டாம் எனக்கு வேண்டாம், அவ்வளவுதான். இந்த சீரியல் நல்லா போயிட்டு இருக்குமா, ரொம்ப வேண்டாம். நம்ம முதல்லயே அதை வந்து வேண்டாம் நிறுத்திடணும் ஃபர்ஸ்டே. அதுக்கு உணவளிப்பதை இன்னைக்கு ஒரு நாள் மாத்திரம் அட்டென்ட் பண்றேன், நோ, அது இம்மிடியட்டா நம்ம ஸ்டாப் பண்ணினோம்னா கண்ட்ரோல் ஆயிடும். எஸ். அப்ப 40 யார் படிக்கிறார் மாதாஜி நெக்ஸ்ட் இயர்? கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறாளா? படிங்க. அடுத்த ராணி மாதாஜி படிங்க. சௌமியா மாதாஜி இப்பதான் படிச்சாளியோ? படிங்க. உங்களுக்கு எப்ப நெட் கிடைக்கிறது? இந்திரியாணி மனோபுத்திர் அத்யாஷ்டானம் உச்யதே ஏதைர் விமோஹஸ் யத் ஏஷ ஞானம் ஆவ்ருத்ய தேஹினம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புலன்கள், மனம், புத்தி ஆகியவை காமம் அமரக்கூடிய இடங்களாகும். இவற்றின் மூலம் ஜீவனின் உண்மை அறிவை மறைத்து காமம் அவனை மயக்குகின்றன. இப்ப எங்கெல்லாம் அந்த காமம் உட்கார்ந்துட்டு இருக்குவான், புலன்கள் எல்லாம் நம்ம சென்சஸ் இங்க பாக்கணும் இல்லையா. குதிரை தான் 5 குதிரை காட்டியிருக்கா. இந்த 5 குதிரையில தான் அப்படின்னா என்னது, கண்ணு, மூக்கு, காது, அப்புறம் என்னது நாக்கு, அப்புறம் இது நாக்கு, இது என்னன்னு தெரியல, மவுத்து நாக்கு எல்லாம் ஒண்ணுதான், மறந்து போயிடுது. என்ன யாருக்கா தெரியுமா?
நான் மறந்து போயிட்டேன். ஓகே, வாட் எவர். அப்ப இதெல்லாம் 5 புலன்களும் நம்ம வந்து கண்ட்ரோல் வைக்கணும். இந்த 5 சென்சஸ் இதுலதான் உட்கார்ந்துட்டு இருக்கோம். அப்புறம் எதுல உட்கார்ந்துட்டு இருக்குமா? மனம், மைண்ட்லயே உட்கார்ந்துட்டு இருக்குமா. அப்புறம் இன்டெலிஜென்ஸ் இதுலயே உட்கார்ந்து இருக்கோம். புத்தி இதுல எல்லாம் நம்ம வந்து காமம் உட்காரக்கூடிய இடமாகும். அவற்றின் மூலம் ஜீவனின் உண்மை அறிவை மறைத்து காமம் அவனை மயக்குகிறது. இதுல எல்லாம் உட்காந்து. அப்ப இந்த 5 குதிரையும் எப்படி எதை வச்சு நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்? நம்ம மைண்டை வச்சு. நோ, எல்லாத்துக்கும் ஒரு நோ சொல்லிட்டோம். கண்ணு வந்து வேற ஏதாவது பார்க்கணும் தோணித்த நோ, அந்த சீரியல் பார்க்க வேண்டாம், ஒழுங்கா புக்கு கொடுத்து பகவத்கீதா புக்கு படி. மூக்கு அது நோ ஸ்மெல்லு வருதே பண்ணா அது வேணா மோந்து பார்க்கலாமா? நோ, பகவானோட துளசி இலைகளை தான் மோந்து பார்க்கணும். எல்லாத்துக்கும் கண்ட்ரோல். நம்ம வந்து மைண்டை கண்ட்ரோல் பண்ணி நோ, நத்திங் டூயிங், யூ ஆர் நாட் டூயிங் தட் அப்படின்னு நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம். அதை வந்து இழுத்து பிடிச்ச எல்லா குதிரையும் இழுத்து பிடிச்சா என்ன ஆகும்? இன்டெலிஜென்ஸ் ஆகும். அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும். நமக்கு இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி இந்த மைண்டை வச்சு இந்த 5 குதிரைகளும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அப்பதான் இந்த சோலுக்கு புரியும். ஓ சரி, நம்ம வந்து நல்வழியில போயிட்டு இருக்கணும். ஏன்னா அது ரொம்ப ஆக்டிவ். இட் வில் கோ ஆஸ் அதுக்கு எப்படி வேணுமோ அது வந்து நம்மள வந்து கூட்டிகிட்டே போயிட்டு இருக்கோம். ஆனா நம்ம இன்டெலிஜென்ஸால நம்ம நல்ல ஒரு புத்தி அறிவால இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ இது வந்து சென்சஸ், மைண்ட், இன்டெலிஜென்ஸ் ஆஃப் த செட்டிங் பிளேசஸ் ஆஃப் திஸ் லஸ்ட். Through them, lust covers the real knowledge of the living entity and bewilder. அதனால நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறோம். bewilders. எஸ், அடுத்ததை ஒருத்தர் மீது இருக்க அனாலிசிஸ். எதிரியை எப்படி வெல்வது? காமம். எஸ், காமம் அமரும் இடங்கள் என்னெல்லாம்? இந்த 5 புலன்கள். இந்த போட்டிருக்கேன். சைட், ஹியரிங், டேஸ்ட், டச். ஓகே, டச், ஸ்மெல். அது டச் வந்து இப்ப தெரியல எனக்கு. ஓகே, அப்ப மைண்ட் வேற எங்கெல்லாம் இருக்கு? மைண்ட்லயும் இருக்கு, இன்டெலிஜென்ஸ்ல இருக்கு, அப்புறம் சோல். அப்ப இந்த ஆத்மா என்ன நினைக்கிறது? ஓ நான் தான் எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் யூஸ் பண்றோம். அப்ப என்ன இருக்குது? சென்டர் ஆஃப் ஆல் ஆக்டிவிட்டி. புலன்களின் அனைத்து செயல்பாடுகளின் மையம் எது? லஸ்ட். அதான் காம நுண்ணறிவு, மூலதனம். அதுதான் மூலம். மெயினா என்னது? ஒரு காமம்னு ஒரு ஆசை, பேராசை இதெல்லாம் வந்துடுச்சுன்னா இந்த புலன்கள் எல்லாம் அதை யூஸ் பண்ணி அதை வந்து செயல்படுத்தும். இந்த மூலதனம் என்னது? காமம் தான். அப்புறம் ரிசர்வாயர், இது வந்து உணர்வு திருப்திக்கான யோசனைகளின் நீர்த்தேக்கம். எல்லா யோசனையும் சொல்லும். அதுக்கு என்ன, இன்னைக்கு ஒரு நாள் தானே, ஓ இவெல்லாம் வந்திருக்கா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கா, அதனால தானே நான் பண்றேன், நாளையில இருந்து பண்ண மாட்டேன், ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்திருக்கா, அதனால நான் வெளியில போறேன், சாப்பிட்டேன், எல்லா ரீசனும் அது சொல்லும். ஆனா நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிடணும். நோ, பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாதுதான் அந்த மாதிரி இருந்தோம். நோ எக்ஸ்கியூசஸ் அலவுட் அந்த மாதிரி இருந்தோம் நம்ம. அப்ப இதனால என்ன ஆகுது? இந்த மூலதனம் என்னது? காமங்கிற மூலதனம் இது வந்து ஆன்மாவை பாதிக்கிறது. ஆன்மா என்னது? ஆக்டிவ். நீ நல்ல வழியில, உன்னோட இன்டெலிஜென்ஸ் நல்ல வழியில போனா அது நல்ல வழியில உட்கொண்டு அது பண்ணிட்டே இருக்கும். இட் இஸ் வெரி ஆக்டிவ். ஆனா கெட்ட வழியில நம்ம மனச, மைண்ட், இன்டெலிஜென்ஸ் எல்லாம் கெட்ட வழிக்கு கொண்டு போனோம், திருப்தி வந்த சென்சஸ் எல்லாம் அந்த திருப்திப்படுத்த கொண்டு போனா அதுவும் பண்ணிட்டு இருக்கும். சோ இது வந்து ஆன்மை பாதிக்கிறது. அப்ப ஆன்மா என்ன நினைக்கிறது? ஃபால்ஸ் ஈகோல வந்து ஆன்மா என்னது? தவறான ஈகோவை பெறுகிறது. எஸ், 41 யார் படிக்கிறார் மாதாஜி? யாரு மாதாஜி இப்ப படிச்சா? நாகவான் மாதாஜி படிங்கோ. ஓகே மாதாஜி. தஸ்மாத் இத்மாம் இந்திரியான் யாதவ் நியம்ய படிங்க மாதாஜி. ஞான விஞ்ஞான நாசனம். உங்களோட நெட் ப்ராப்ளமா? எனக்கு கேட்கவே இல்லை. இல்ல என்னோட தான் நெட் ப்ராப்ளம். ஓகே, எனவே பரத குலத்தோரில் தலை சிறந்த அர்ஜுனா, புலன்களை ஒழுங்குபடுத்துவதால் பாவத்தின் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலேயே அடக்கி ஞானத்தையும் தன்னுணர்வையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விடுவாயாக. நம்ம சொன்னதுதான் அப்படியே சொல்ற. அதனால முதல்லயே அதை வந்து கட் பண்ணிடும். அதுக்கு வந்து தீனி போட்டு வளர்த்து இன்னைக்கு மாத்திரம் நாளைக்கு மாத்திரம் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, ரிலேட்டிவ்ஸ் வந்திருக்காங்க, இந்த ஒரு ஃபங்க்ஷன் முடியட்டும், அப்புறம் நான் நல்லா இருப்பேன், ஏகாதசி வரட்டும், இனிமேல இருந்து நல்லா இருக்கும், அதெல்லாம் வேண்டவே, அந்த கதையே வேண்டாம். இன்னைக்கு நினைச்சுட்டோம்னா இன்னையில இருந்து ஆரம்பம். பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாதுதான். அந்த மாதிரி எல்லா சென்ஸையும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட், இதுவும் ஒரு அனாலிசிஸ் தான். இது அனாலிசிஸ் டைம் போறதே. புலன்களை ஒழுங்குபடுத்துதல். ஹவு டு ஓவர் கம் லஸ்ட், காமத்தை வெல்வது எப்படி? பகவத்கீதையிலிருந்து கிருஷ்ண உணர்வை கற்றுக்கொள்ளுங்கள். அதான் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அப்போ தாமதமாக ஆரம்பித்தவர் கூட பக்தி சேவையின் ஒழுங்குமுறை கொள்கைகளை பின்பற்றுவதன் மூலம் கடவுளை நேசிப்பவராக மாற முடியும். ஓகே, நம்ம லேட்டா தான் ஆரம்பிச்சோம். 60 வயசு ஆயிடுத்து, 70 வயசு ஆயிடுத்து, இனிமே ஆரம்பிச்சாலும் நோ ப்ராப்ளம், கடகடகடா நம்ம முன்னேறிட்டு போகலாம். ஆனாலும் நம்ம என்ன கைட் பண்ணோம்னா சின்ன பசங்களுக்கு ஆரம்பிச்சோம். அப்போ அவள் லைஃப் அந்தமாதிரிதான் ஆரம்பிக்க போறா. அப்போ அவள் வந்து லைஃபை லீடு பண்றது ரொம்ப ஈஸியா போயிடும். அவள் புரிஞ்சிடும் எப்படி லைஃப்னு சொல்லிட்டு அவள் புரிஞ்சிடும். அதனால
உங்க வீட்டு பசங்களை எல்லாம் அனுப்புங்க. நான் கிட்ஸ் டீச்சரா இருக்கேன் இல்லையா, அதனால திரும்பி திரும்பி அதிகம் சொல்றேன். நான் எல்லாம் எல்லார் வீட்லயும் பசங்க இருப்பாங்க இல்லையா, எல்லாரையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி வச்சோம். என்ன ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல புரியாது, ரெண்டாவது நமக்கும் அவ்வளவா புரியல இல்லையா, இனிமே தானே செகண்ட் லெவல்ல தானே ஒரு ஸ்லோகமா படிக்கும்போது புரியாது. அவளுக்கெல்லாம் இந்த ஸ்லைடு டிஃப்ரெண்டா இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு அனிமேஷனா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அவெல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்டோட படிக்கிறா. அதுவும் ரஜோகுணம் தமோகுணம் தே லைக் அ லாட். இன்னும் ரொம்ப அது ஆன்மாலாம் கிடையாது இல்லையா, அதுல இப்படி எழுந்திருக்கணும், இப்படி சாப்பிடணும், அதெல்லாம் சொல்லும்போது 16, 17 சாப்டர்லாம் வரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா அவ படிக்கிறான். 11th 10th சாப்டர்ல இருந்தே இன்ட்ரெஸ்டிங் இருக்கு. முதல்ல இந்த சாப்டர்ல கொஞ்சம் போர் அடிக்கும் அவளுக்கு. அதனால நீங்க எல்லாம் உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் இப்ப சின்ன பசங்கன்னா ரொம்ப நல்லது, காலேஜ் போற பசங்க இன்னும் நல்லதுதான். எல்லாரையும் சேர வைக்கோ, எல்லாருக்கும் ஒரு பணிவான இது கேட்டுக்கொள்றேன். ஏன்னா நல்லது, வாழ்க்கெல்லாம் படிச்சா இப்போவே படிச்சா நல்லது. நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்போ இருக்கல இல்லையா. ஆனா ஏதோ படிப்போம், நான் சும்மா இருக்கோ ஸ்லோகம் படிப்பேன், இவ்வளவு எல்லாம் ஆழமா எல்லாம் நான் படிச்சது கிடையாது. ஏதோ ஸ்லோகம் படிப்பேன், சும்மா ஒரு இதுக்குதான் எனக்கு பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு படிப்பேன். அதனால இப்ப நீங்களாம் இப்ப நம்ம நல்லா ஒரு லெவல்ல போயிட்டு இருக்கோம், நம்ம வீட்லயே எல்லாரும் நல்லா படிக்கணும். சோ இது எப்போ ஆரம்பிக்கணும்னா, தாமதமாக ஆரம்பித்தாலும் பரவாயில்ல, பகவத் பக்தி செய்ய ஒழுங்குமுறை கொள்கைகளை பின்பற்றுவதன் மூலம் கடவுளை நேசிப்பதாக நம்ம மாற முடியும். எஸ், அடுத்தது 42 ஆல்மோஸ்ட் முடிக்கிறதுக்கு வந்தாச்சு. எஸ் மாதாஜி யாரு அடுத்தது? ஜெயப்பிரியா இல்ல, ஒரு நிமிஷம் யாரு இருக்காங்க? சேதுலட்சுமி மாதாஜி படிவோம். எல்லாம் ஹேண்ட் டவுன் பண்ணிட்டீங்க, இருக்கீங்களா இல்லையானே தெரியல. இந்திரியாணி பராண்யாஹுர் இந்திரியேப்ய பரம் மனஹ மனசஸ்து பரா புத்தி யோ புத்தே பரதஸ்து சஹ. வெரி நைஸ். செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை. மனம் புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனதை விடவும் உயர்ந்தது. மேலும் அவனோ ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவன். ஏ கிருஷ்ணா, அப்படின்னா என்னது? புலன்களை வந்து கட்டுப்படுத்தணும்னா எப்படி? பொருளை விட நம்ம புலன்கள் வந்து நம்ம சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம், நம்ம சென்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம நோஸ் ஐஸ் எல்லாம் இருக்கேன், தட் இஸ் வெரி ஸ்ட்ராங். அதை விட என்ன ஸ்ட்ராங்? நம்ம மனம் வந்து அதை நல்லா கட்டுப்படுத்த முடியும். மனசு வந்து நம்ம ஜடப்பொருளை விட பொருளை விட ரொம்ப ஸ்ட்ராங். அந்த மனசை விட எது ஸ்ட்ராங்? புத்தி அதை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இங்க எல்லாம் போட்டிருக்கு, இங்கிலீஷ்ல போட்டிருக்கு. அப்ப இன்டெலிஜென்ஸால வந்து நம்ம இன்னும் மைண்ட கூட கண்ட்ரோல் பண்ணலாம். ஏன்னா இன்டெலிஜென்ஸ் தெரியும். இப்ப நம்ம பகவத்கீதா படிக்கிறதுனால தெரியும் எது நல்லது எது கெட்டது, நம்ம வந்து தெரியும் நமக்கு. அதனால மைண்ட கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அப்புறம் என்னது அதை விட ஸ்ட்ராங்? என்னது? சோல். நம்ம வந்து உள்ள இருக்கிற ஆத்மா, அது புத்தியை விட சிறந்தது. படிப்படியா இருக்கும். சோ இதுல வந்து இப்ப என்ன கொடுத்துருக்கோம்னா, பாடியில இப்ப வந்து பிறக்கிற குழந்தைக்கு என்ன தெரியும்? உடல் தளத்துல உள்ள ஆசைகள் அதுதான் இருக்கும். சாப்பிடணும், தூங்கணும், விளையாடணும், சாப்பிடணும், தூங்கணும், விளையாடணும், அப்படிதான் இருந்தோம். ஒரு அனிமல் லைஃப் தான். நம்ம இவ்வளவு குழந்தை மாத்திரம் எனக்கு சொல்லுவாங்க, நம்மளே அந்த மாதிரிதான் இருந்தோம் ISKCONல வரதுக்கு முன்னாடி. பாடியில என்ன கம்ஃபர்ட் உண்டோ அது நம்ம பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் படிப்படியா நம்ம எங்க வர்றோம்? சென்சுவல் பிளாட்ஃபார்ம், உணவு பூர்வமான தளத்துல வந்திருப்போம். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு எல்லாம் படிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறும். அதுக்கப்புறம் எங்க வரும்? மென்டல், மனதளவுல நம்ம வந்து ஒரு மாற்றம் வந்துடுறது. ஏன்னா we know the fact. இப்ப பகவத்கீதா படிக்கும்போது ஒரு இதுல வந்துடுறோம், நமக்கு வந்து உணர்ச்சி பூர்வமா புரிஞ்சாச்சு, மனசளவுலயும் நமக்கு வந்து புரிதல் வந்துடுது. எஸ், இதுதான் ரைட் பாத்து அப்படின்னு தெரிய வந்தாச்சு. அடுத்தது எதுல வருவோம்? அப்புறம் இன்டெலெக்சுவலான அதேதான் நம்ம முன்னாடி பார்த்தா அதேதான். வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாடிலி இது ஆசை பாசம் எல்லாம் இருக்காது, அதை இதை கட்டுப்படுத்துறோம். இது சென்சுவல், நம்ம சென்சுவல் பிளஷரால கட்டுப்படுத்தி, அப்புறம் எங்க மனம் மைண்டால கட்டுப்படுத்துறோம். அப்புறம் அதையும் மைண்டு எது கண்ட்ரோல் பண்றது? இன்டெலிஜென்ஸால அறிவு சார்ந்த தளத்துல நம்ம வந்து கட்டுப்படுத்தணும். அப்புறம் என்னது? கடைசியில என்ன வருது? ஆன்மீக தளம். அது ஃபுல்லா நம்ம இதெல்லாம் கட்டுப்படுத்திட்டோம்னா எங்க இருப்போம்? நம்ம ஆன்மீக தளத்துல இருப்போம். அதுதான் நமக்கு வந்து ஆன்மீகம்னாலே என்ன புரிதல் வரும். நம்ம எப்படி இருக்கணும், எப்படி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா ஈஸியா நம்ம வந்து வின் ஓவர் பண்ணிடலாம். இது வந்து ஒரு அனாலிசிஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் கொடுத்துருக்காங்க. சோல், இது வந்து சோல், இது வந்து காமம் இங்க இருக்கு. இதுக்கு என்ன தீர்வு? சோல் வந்து என்ன பண்றது? ஒரு நிமிஷம், இங்க ஆரம்பிச்சுக்கா. தீர்வு என்னது? பகவத்கீதா தான். ஓகே, இது என்னது? எல்லாம் வந்து எல்லா வேலையும் நம்ம வந்து கிருஷ்ணரை நினைச்சுட்டு பண்றது, எல்லா வேலையும் பண்றது. அப்ப சோல் என்ன பண்றது? இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி தான் வந்து சோல் இஸ் டிபெண்டிங் ஆன் இன்டெலிஜென்ஸ். இன்டெலிஜென்ஸ் நம்ம எவ்வளவு வளர்ந்துருக்கோ அது போல சோல் வந்து முன்னேறிண்டே போகும். நம்ம இன்டெலிஜென்ஸ் ஒரு டல்லா இருக்கும், பகவத்கீதா எல்லாம் படிக்கலன்னா என்னது
பாக்குறதெல்லாம் வந்து வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லுவோமே. இதை யாராவது நல்லது சொன்னா அதுதான் நல்லதுன்னு எடுத்து நடப்போம். அப்படி இல்ல. பகவத்கீதா படிச்சு நம்ம வந்து படிப்படியா எப்படி வந்து முன்னேறணும்னு சொல்லிட்டு நம்ம படிச்சாச்சு. அப்ப இன்டெலிஜென்ஸ் வளர்த்துட்டு இருக்கோம். இன்டெலிஜென்ஸ் எப்படி வளர்ந்தது? மனம்னால. மனத்தை வந்து மனசை வந்து நல்லா தூயப்படுத்திட்டு நம்ம வந்து இன்டெலிஜென்ஸை வளர்த்துட்டு இருக்கோம். அது இது இப்படி பியூரிஃபை ஆகுது. 5 சென்சஸ் 5 புலன்களையும் கட்டுப்படுத்தி நம்ம வந்து மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். ஸோ டிஃப்ரெண்ட் அவுட்லெட்ஸ் ஃபார் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் லஸ்ட். காமத்தின் செயல்பாடுகளுக்கான வெவ்வேறு விற்பனை நிலையங்கள். எஸ். அப்போ இது மாதிரி எது இப்போ வந்து மூக்குக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்போ வேற ஏதாவது என்னது இது இல்லை, மூக்குக்கு என்ன கொடுத்துருக்கு தெரியல, டேஸ்ட்க்கு இங்க என்ன கொடுத்துருக்கு, இன்னும் இதுல ஒன்றும் போடவே இல்லை, ஆனா கொடுத்துருக்காங்க இன்னும் ப்ராடக்ட்ஸ். ஸோ நமக்கு என்னன்னாக்கா பகவான் அனுபவிக்கிறதுக்கு தான் இந்த கண்ணு காது மூக்கெல்லாம் யூஸ் பண்ணுமே தவிர பாக்கிய பௌதிக உலகத்துல ஸ்கேட்டிங் போர்டு வாங்கினேன், காத்தாடி வாங்கினேன், பென்சில் வாங்கினேன், இந்த இதுக்கு இது ஆக்சுவலி குழந்தைகளுக்குள்ள ஸ்லைட் தான் இதை போடுறேன். ஆனா வேற விதமா அவளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. சோ இதுல எல்லாம் பொருள்ல எல்லாம் ஆசை இல்லாம பௌதிகத்துல எல்லாம் ஆசை இல்லாம பகவானை நோக்கி இந்த ஆசைகள் எல்லாம் போச்சுன்னா மைண்ட் கண்ட்ரோல் ஆயிடும், இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வளர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ். அப்போ காஷன். ஓ, டல் மேட்டர். இதெல்லாம் டல் மேட்டர், மந்தமான விஷயம் தான் பௌதிக உலகத்துல. இது ஒண்ணு விஷயம். இல்ல என்ன கொடுது? எச்சரிக்கை. ஆன்மா நுண்ணறிவு மனம் மற்றும் புலன்களுக்கு அதிபதியாக இருந்தாலும் அது கிருஷ்ண உணர்வால் பலப்படுத்தப்படாவிட்டால் கிளர்ச்சி அடைந்த மனதால் கீழே விடும் வாய்ப்புகள் உள்ளன. அதனால எப்பவுமே இப்ப நம்ம இதெல்லாம் படிக்கிறதுனால எப்பவுமே ஸ்ட்ராங்கா மனசை நல்லா ஸ்ட்ராங்கா வச்சுன்னு கிருஷ்ணா உணர்வுல எல்லா வேலையும் செய்யுண்டு நம்ம வந்து பக்குவப்படுத்தி நம்ம மேல் இதுல இருக்கணும். கீழே விழாம பாத்துக்கணும். சின்ன சின்ன இந்த டல் மேட்டருக்கெல்லாம் நம்ம வந்து ஆசைப்படக்கூடாது. அதுல மொபைலும் சேர்றது, அதுல மொபைல் காட்டல. இப்ப நமக்கு எல்லாம் மொபைல் அடிக்ஷன் நிறைய இருக்கு, அதுலயும் வெளிப்பாடு. எஸ். அடுத்தது யாரு மாதாஜி? 1 மினிட் ஆச்சு. இந்த 3-4 ஸ்லோகம் தான். 3 ஸ்லோகம் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. இப்பதான் நீ படிச்சா இல்லையா சேத்துலட்சுமி மாதாஜி? யாருக்கு சான்ஸ் கொடுக்குறேன்? நான் படிக்கிறேன் மாதாஜி. இல்ல அப்ப எல்லாரும் சான்ஸ் இருக்கு. ராணி மாதாஜி படிங்க. எல்லாரும் இருக்காங்க மாதாஜி. ஏவம் புத்தே பரம் புத்தவா சம்சத யாத்மானம் ஆத்மனா ஜஹி சத்ரும் மகாபாகோ காமரூபம் துரோஷதம். இவ்வாறாக ஜடப்புலன்கள் மனம் புத்தி ஆகியவற்றை விட உயர்ந்தவனாக தன்னை உணர்ந்து பலம் பொருந்திய புஜங்கள் உடைய அர்ஜுனா தெளிவான ஆன்மீக புத்தியினால் கிருஷ்ண உணர்வினால் மனதை உறுதிப்படுத்தி காமம் எனப்படும் திருப்திப்படுத்த முடியாத எதிரியை ஆன்மீக பலத்தினால் வெற்றி கொள்ள வேண்டும். அதனால இப்ப என்னெல்லாம் இது வரைக்கும் சொல்லிட்டு வந்தோமோ இதெல்லாம் நீ வந்து வெற்றி கொள்ளலாம். புஜம் என்னது, இந்த மாதிரி புஜம் பலம் பொருந்திய புஜம். அப்ப எப்பவுமே அவருக்கு அந்த மாதிரி ஒரு பேர் வரும். நல்ல என்னது ஸ்ட்ரென்த், நல்ல ஸ்ட்ரென்த் உள்ள அர்ஜுனா தெளிவான புத்தியால் இதெல்லாம் கட்டுப்படுத்தி காமம் எனப்படும் திருப்தியை திருப்திப்படுத்த முடியாத எதிரி. காமங்கிறது திருப்தியா அடையாது. அதுல இருந்து நீ வழிபட்டு ஆன்மீக பலத்தினால் வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்ற கிருஷ்ணா. எஸ். என்னது ஆயிடுதான் லாஸ்ட் நினைக்கிறேன் ஒரு நிமிஷம். எஸ். இப்ப யாராவது க்ளோசிங் யார் பண்றீங்க? இந்த ஸ்லோகம் சொல்லணும். ஜெயப்பிரியா மாதா படிக்கிறா? படிங்க. ஓம் தத் சத் படிங்க. ஓம் தத் சத் ஸ்ரீமத் மாதாஜி நான் சொல்றது அட்லீஸ்ட் இதாவது கரெக்டா சொல்லாமே. ஓம் தத் ஓம் தத் சத் ஓம் தத் சத் ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு சொல்லக்கூடாது. உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்ம யோகோ. பின்னாடி ரிப்பீட் பண்ண சொன்னேன். ஏன்னா உங்களுக்கு இந்த கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகுது இல்லையா? இப்படி எழுதுறோம் மாதாஜி. இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். இது சம்வாதே. சம்வாதம்னா அவ பேசுறது. கிருஷ்ணார்ஜுன சம்வாதம் சம்வாதே. அப்புறம் கர்ம யோகோ நமஹ. நமஹ இல்ல, நமஹனா நமஸ்காரம். திருத்தியோ அத்தியாயः. ஹரே கிருஷ்ணா. அப்படியாக இன்னைக்கு வந்து இப்ப இதெல்லாம் பார்த்தோம். நம்ம ஸ்டார்டிங்ல இதை சொல்லிட்டோம். தட் இஸ் தி எண்ட் ஆஃப். எஸ். நம்ம வந்து இது முடிச்சுட்டோம். நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடுறேன். அப்புறம் நம்ம வந்து பஜனுக்கு போயிடலாம்.